वत्सं शकलशोधिकल्पवृक्षं शीवासलक्ष्मणसूरिसुतं सुशीलं शीवाससंयमिगुरोः पदाब्जभृङ्गं श्रीराघवाद्युवर्मन्महमाश्रयामि श्रीशैलवंशोद्भवसौमयादिनारायणार्याप्तः समस्तबोधं तत्त्वोत्तरमीडे वृदार्यसोमम् आढ्यं गुणैरिज्ञवराहवर्यम् पितामहस्यापि पितामहाय प्राचेतसादेशफलप्रदाय श्रीभाष्यकारोद्यमदेशिकाय श्रीशैलपूर्णाय नमो नमस्तात्। श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि देवाधिनाथकमलाप्रतनेशपूर्वां दीप्तां तरां कुलभूषणनाथमुख्यैः रामानुजः प्रभृतिभिः परिभूषिताग्रां गोप्त्रें जगन्तिगुरुपङ्क्तिमहं प्रपद्ये। दिशन्तु मे देव सदा त्वदीयाः दयातरङ्गानुचराः कटाक्षाः श्रोत्रेषु पुंसामृतं शरन्तीं सरस्वतीं संश्रितकामधेनु। वन्दे रम्यमिनां धुरन्धरमहं मानान्धकारगृहापन्थानं परिपन्थिनां निजदृशारुन्धानमन्धानय। दत्तं येन दया सुधां मुनिधिना पीत्वा शुद्धं वयः कालेन कृशीलकृष्णतरतः कांक्षादिकं वर्षति। विश्वासविष्णुपदभक्तिविरक्तिशून्यं विभ्रष्टकृत्यमपि मां विषयेषु सक्तं विद्वत्सभानगतियोग्यमिहा ददानो वेदान्तसूरिचरणौ शरणं प्रपद्ये। पूजन्तं रामरामेति मधुरं मधुराक्षरं मार्षिकविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावतारिणः श्रृण्वन् रामकथानादं कोनयातिपरां गतिं यः पिबन्सततं रामचरितामृतसागरं मदृप्तस्थं मुनिं वन्दे प्राचयतसमगल्मषम्। गोष्पदीकृतवाराशिं मशकीकृतराक्षसं रामाय नमः मालारत्नं वन्दे नीलात्मजम्। अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षान्तारं वन्दे लङ्काभयङ्करम्। मनोजमं आर्दतुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां दृष्टं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। उल्लङ्घ्य सिन्धोस्सलिलं सलिलं विश्वकवह्निं जनकात्मजायाः आदाय तेनैव ददाहलङ्कां नमामिदं प्राञ्जलिराञ्जनेयम्। आञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिगमनीयविग्रहं पारिजातधर्मूलवासिनं भावयामि भवमानन्दनं। यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारि परिपूर्णलोचनं मारुतिं नमद राक्षसान्तकं। वेदवेद्ये परे पुंसजाथे जरदात्मजे वेदः प्राचेतसादासीत् साक्षात् रामायणात्मना। तदुपगतसमाससन्धियोगं सममधुरोपनदार्थवाक्यबद्धं रघुवरचरितं मुनिः प्रणीतं दशशिरसश्च पथं निशामयध्वं। वैदेही सहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम्। अग्रे वाचेतिः प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलम्। जयत्याश्रितसन्त्राशद्धान्तविद्धं समोदयः प्रभावान् सीतया देव्या परमव्यामभास्करः। भरताय परं नमोऽस्तु तस्मै प्रथमोदाहरणाय भक्तिभाजां यदपज्ञमशेषपृथिव्यां पृथितो राघवपादुका प्रभावः। तुयरमेतरतुण्डयिन्बविनकलाय वयल्लनाय उयिरनन्बदोरु सोदियाय उलहेळुमुण्डूमिण्डान् तन्नै। அயரவாங்கனமந்தமர்கருநஞ்சினை அச்சுதன் தன்னை தயர்தற்கு மகன் தன்னை என்று மற்றிலேன் தஞ்சமாகவே அபார பாராவார பரிகா பரிவிருத பரபுர பரிசிருத தவதகன தவன் ஜவன பவனபவ கவிவர பரிஷங்கபாவித சர்வஸ்வதானா ததோ ராவண நீதாயாஹ சீதாயா சத்ருகர்ஷணஹ இயேஷ பதமன்வேஷ்டும் சாரணாச்சரிதே பதி दुष्करं निष्प्रतिद्वन्द्वं चिकीर्षन् कर्मवानरः समुदग्रशिरोग्रीवो गवां पतिरवाबभौ। अथ वैडूर्यवर्णेषु शाद्वलेषु महाबलः धीरस्लिलकल्पेषु विचचार महाकविः। இன்னைக்கு குசலவாழ் சுந்தரகாண்டத்தை கானம் பண்ண போறா. சுந்தரகாண்டம் ஏன் அப்படின்னு இதுக்கு பேர் அப்படின்னா, ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஆறு காண்டங்கள், யுத்தகாண்ட பரியந்தம், அதுக்கப்புறம் உத்தரகாண்டம் அப்படின்னு. முதல்ல பாலகாண்டம் அப்படின்னு ஏன் அதுக்கு பேர்னா, ராமனுடைய பாலலீலைகள்லாம் அதில் தான் இருக்குது. அவர் பிறந்தது, தளர் நடந்தது எல்லாமே பாலகாண்டத்தில் தான் வருது. அதனால் அதுக்கு பாலகாண்டம்னு பேர் சரியாக இருக்குது. அயோத்தியா காண்டம் அடுத்தது, ஏன்னா அதில் அயோத்தியாவில் நடக்கிற விஷயங்கள்லாம் அதில் இருக்குது அப்படிங்கிறதுனால அது அயோத்தியா காண்டம். சரி, அதுக்கடுத்தது
அரண்யகாண்டம் அப்படின்னு சொல்லி ஏன் அப்படின்னா காட்டில் நடக்கிற விஷயம், அதனால் அதுக்கு அரண்யகாண்டம் அப்படின்னு பேர். அதுக்கடுத்து நடக்கிற விஷயங்கள்லாம் கிஷ்கிந்தையில் நடக்கிறது அப்படிங்கிறதுனால அதுக்கு கிஷ்கிந்தா காண்டம்னு பேர். இப்போது இந்த இந்த காண்டத்தில் நடக்கிற விஷயங்கள்லாம் லங்கையில் இருக்கிறதுனால லங்கா காண்டம்னு தான் பேர் வைக்கணும் நியாயமாக. ஆனால் வால்மீகி சுந்தரகாண்டம்னு பேர் வச்சுருக்கார். இதுக்கு நடக்க போகிறதும் லங்கையில் தான் நடக்க போகிறது, ஆனால் யுத்தம் நடக்க போகிறது இதுக்கு அடுத்த காண்டத்தில், அதனால் அதுக்கு யுத்த காண்டம்னு சரியாக தான் பேர் வச்சுருக்காரு. அப்போ சுந்தரகாண்டத்துக்கு லங்கா காண்டம்னு தானே பேர் வைக்கணும். இவர் ஏன் சுந்தரகாண்டம் அப்படின்னு பேர் வச்சுருக்கார் அப்படின்னா, சுந்தரே சுந்தரி சீதா, சுந்தரகாண்டத்தில் சீதா ரொம்ப அழகாக இருந்தாலாம், என்ன மேக்கப் கீக்கப் போட்டுருந்தாளா, பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தாளா அப்படின்னா இல்லையா, பர்த்ரு வாத்சல்ய பூஷிதா அப்படின்னு சொல்லி தன்னோட பர்த்தாவையே சதா சர்வகாலமும் தியானிச்சுண்டு வேறு ஒரு சிந்தனை இல்லாமல் ஆத்துக்கார பற்றியே நினச்சிட்டு இருந்தாலும், அதனால் அழகாக அழகாகிட்டாலும், அதனால் பியூட்டி பார்லர்லாம் போகாமல் ஆத்துக்காரரையே ஆற்றுலேயே உட்காந்து நினச்சிட்டு இருந்தோம்னா நாமளும் அழகாகிடுவோம் அப்படின்னு தெரிஞ்சிக்க வேண்டியது. சுந்தரே சுந்தரி கதா, அதே மாதிரி சுந்தரகாண்டத்தில் ராமர் எவ்வளோ அழகாக இருந்தார்னு சீதவாயால் சொல்லி தெரிஞ்சுக்கிறோம் நாம். சுந்தரே சுந்தரி சுந்தரி கதா, இந்த கதையானது சுந்தரகாண்டத்தில் தான் அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பகவான்ற தத்துவமே ரெண்டு, பெருமாள் தாயார் சேர்ந்த ரெண்டு பேர், அந்த மிதுனம் அந்த ஜோடிக்கு தான் பகவான் ஈஸ்வராள்னு பேர். அவள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கா எதுக்கு அப்படின்னா, நம்மளாம் இப்படி கஷ்டப்படக்கூடாது, நாளைக்கு கஷ்டம் இருந்தால் எப்படி இருக்கும்ன்றதெல்லாம் நம்மளுக்கு காமிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கா. அவள் ரெண்டு பேருமே சேரப்போறா, அவளுக்கு பிரிவுங்கிறதே கிடையாது. இன்றைக்கும் அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரைமா இருப்பா, ஒரு க்ஷணம் கூட பிராட்டி பெருமாள் திருமார்பிலேருந்து நவுற மாட்டாளாம். ஆனால் இப்போ லங்கையில் ஒருத்தர் இருக்கார், இவர் கிஷ்கிந்தையில் இருக்காரு அப்படின்னா அது சும்மா நம்மளுக்காக அந்த பிரிவு. அப்பேற்பட்ட பிரிவிலையும் அவள் சேர்ந்தே இருக்காங்கிறத காமிக்கிற காண்டம் சுந்தர காண்டம். அப்படி பெருமாளையும் தாயாரையும் சேர்த்து வைக்கிற அனுமார் இந்த சுந்தரகாண்டத்தில் அழகாக இருக்கார். அவர் யுத்த காண்டத்தில் நல்லா சண்டை போடுறாருன்றதுலாம் அவர் அழகாக இல்லையா, பெருமாளையும் தாயாரையும் சேர்த்து வைக்க போகிறாருன்றதுனாலே தானும் ரொம்ப அழகாக இருக்காராம், அதனால் சுந்தரகாண்டம் அப்படின்னு பேர். நேற்றுக்கு ஹனுமார் மலை மேலே நின்றுண்டு ஜகாம லங்காம் மனசா மனஸ்வின்னு சொல்லி முதல்ல தன்னோட மனசினால் லங்கைக்கு போனார், முதல்ல பிளான் பண்ணிட்டார் எங்கே நாம் போகிறோம் அப்படின்னு பிளான் பண்ணி லங்கைக்கு தான் போகிறோம்னு பிளான் பண்ணிவிட்டு முதல்ல மனசினால் போயிட்டாரான் லங்கைக்கு. அதுக்கப்புறம் தானே போனோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மகேந்திர பர்வத்தம்னு அந்த பர்வத்தத்து மேலே ஏறி நின்றாரான், நின்றுண்டு வளர்ந்தாரான். நம்ம எல்லாம் இருக்கிற மாதிரி சாதாரண ஸ்வரூபத்துலேயும் ஹைட்லேயும் தான் இருப்பார் ஹனுமார். ஆனால் இப்போ தாண்ட போகிறது பெரிய கடல், பெரிய உருவம் எடுத்துகிட்டு போனால் சீக்கிரம் போகலாம் அப்படிங்கிறதுக்காக பெரிய ரூபம் எடுத்துக்கிறார். நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் மாதிரி பெரிய நாமக்கல் சுஜீந்திரத்துலாம் இருக்கார் அந்த ஹனுமார். மலைக்கு மேலே மலையாக நின்றுந்தாராம் ஹனுமார். நின்றுட்டு எல்லா இந்திரியத்தையும் தன் வசப்படுத்தினாராம், கை கால் மனசு எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தி ஒரு வேகத்தை கலப்பினாராம். வேகத்தை கலப்பணும் அப்படின்னா மனசு ஒருமித்தமாக இருக்கும், ஒரு வகையாக இருக்கணும் மனசு, இல்லைன்னா அந்த வேகம் கிளம்பாது, திடீர்னு கை கால்லாம் நடுங்கும், அந்த மாதிரி ஏடாகுடமாக ஆகிடும். அதனால் வேகத்தை கலப்புறார். நல்ல விசாலமான வக்ஷஸ்தலத்தை இப்படி முன்னோக்கினார், வாய ஆறுன்னு குழந்தார், ஒரு உந்து உந்தினார் ஜெய் சீதாராம் அப்படின்னு சொல்லி கிளம்பினார். கையை இப்படி முன்னாடி வச்சுட்டுருக்காராம், முதல்ல நமஸ்காரம் பண்ணுற ச சூர்யாய மகேந்திராய பவனாய ஸ்வயம்புவே பூதேபியஞ்சலிம் கிருத்வா சகாரகமனே மதிம். கிளம்புறதுக்கு முன்னாடி நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பணும் எங்கள் ஊருக்கு போனாலும், அதனால் இவரும் அந்த வழக்கத்தை ஃபாலோ பண்ணுறார். முதல்ல யாருக்குன்னா ச சூர்யாய, சூரியன் தான் ஹனுமாருக்கு ஆச்சாரியனும், ஆச்சாரியனை தான் முதல்ல நமஸ்காரம் பண்ணணும். அப்புறம் மகேந்திராய மகேந்திரன், ஏன்னா இந்திரன் தான் ஹனுமாருக்கு வரன் அறிய கொடுத்தவன், பிரம்மாஸ்திரம் கூட உன்னை கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லி இந்திரன் ஒரு வரம் கொடுத்தான், பிரம்மா ஒரு வரம் கொடுத்தார். பவனாய தன்னோட தகப்பனாரான வாயு அவரை நமஸ்காரம் பண்ணார். ஸ்வயம்புவே ஹிரண்யகர்ப்பன் பிரம்மா நமஸ்காரம் பண்ணாராம். அதுக்கப்புறம் யாருக்கு நமஸ்காரம் பண்ணா, பூதேபியஸ்ட அஞ்சலிம் கிருத்வா, பூதேபியங்கள் எல்லா இந்த லோகத்தில் இருக்கிற எல்லா மனுஷாளுக்கும் எல்லா பிராணிகளுக்கும் நமஸ்காரம் பண்ணாராம். இன்னத்துக்கு அவள் நம்மளெலாம் எதுக்கு நமஸ்காரம் பண்ணார் அப்படின்னா, எல்லார் ஹிருதயத்துலேயும் சீதாராமன் இருக்கா அப்படிங்கிற பாவத்தோடு
நாம வேணால் கோயிலுக்கு வராமல் ஆற்றுல உட்காந்துருக்கலாம், ஆனால் பெருமாள் எல்லாருடைய ஹிருதயத்திலையும் இருக்கான்றது தெரிஞ்சு தெரியும் அகமாக இருக்குது. ஏன்னா அவர் இல்லைன்னா நம்மளால் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு சகார கமனேமதியும் பறந்தாராம். பறக்கரிச்சே எப்படி இருந்தார் அப்படின்னா ரொம்ப அழகாக இருந்தாராம். ருரோத ஹிருதயே பிராணானு ஆகாசம் உலோகேன்னு வானத்தை பார்த்துட்டே பறந்தாராம். பத்யாம் திருட நமஸ்தானம் கிருத்வா சகிஞ்சரா, காலை நம்ம தின்னு வச்சுட்டு இருந்தாராம். காலை இப்படி ஆட்டின் நாட்டின் போகாமல் நேராக ஒரு ஒரு சேர வச்சுட்டு இருந்தாராம். மேலே போய் வானத்திலேருந்தே கத்தர யதா ராகவ நிர்முக்தா சரஹா ஸ்வசன விக்ரமஹா கச்சே தத்வத் நிமிஷ்யாமி லங்காம் ராவண பாலிதாம். எப்படி ராம பாணம் எப்படி கிளம்புறதோ அதே மாதிரி தான் நானும் கிளம்பியிருக்கேன். இப்போது இதுக்கு என்ன அர்த்தம்ன்றது ஆழமான அர்த்தம். ராமபானம் வேகமாக போகும், அந்த மாதிரி நானும் வேகமாக போகிறேன். ராமபானம் போய் கரெக்டாக டார்கெட் அடிக்கும், அதே மாதிரி நானும் போய் கரெக்டாக டார்கெட் லங்கையில் போய் இறங்கிடுவேன். நடுவில் கிடுவெல்லாம் லேண்ட் ஆக மாட்டேன், நேராக லங்கையில் தான் போய் லேண்ட் ஆகும். அதே மாதிரி ராமபானம் போச்சுன்னா திருப்பி ராமன் கிட்டேயே வந்து சேரும். அதே மாதிரி நானும் போய் காரியத்தை முடிச்சுட்டு ராமன் கிட்டேயே வந்து சேருவேன். அதே மாதிரி ராமன் ராமபானம் எடுத்துட்டாருன்னா அதுக்கு சக்ஸஸ்ன்றது மட்டும்தானே தவிர ஃபெயில்யூரே கிடையாது. மிஷன் சக்ஸஸ் தான் ராமபானத்துக்கு. அதே மாதிரி நான் கிளம்பினாலும் மிஷன் சக்ஸஸோடு தான் திரும்பி வருவேன். அதே மாதிரி ராமபானத்தில் ராம அப்படின்னு நானும் எழுதியிருக்கோம், என் வாயிலையும் ராம அப்படின்னு சொல்லிகிட்டே போவேன். அதனால் எனக்கும் ராமபானத்துக்கும் நிறைய இது உண்டுன்னு சொல்லி போகிறேன் நினச்சிட்டேன். சீதையை லங்கையில் பார்க்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, நஹி திரக்ஷாமி எதிதாம் லங்காயாம் ஜனகாத்மதாம். சீதையை அப்படி லங்கையில் பார்க்க முடியலன்னா திருப்பி ராமர்கிட்ட வந்து சீதையை லங்கையில் பார்க்கலன்னெலாம் சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன். அனையனைவிகி வேகேன கமிஷ்யாமி சுராலயம். லங்கையில் என்னென்னா சொர்க்கத்துக்கு போவேன், சொர்க்கத்தில் ஒடிச்சு வச்சுருப்பான் ராவணன். அதனால் லங்கையில் மட்டும் தேடிட்டு திருப்பி வந்து ராமன்கிட்ட இல்லைன்னு சொல்ல, இல்லைன்ற வார்த்தையே என்கிட்ட கிடையாது. நேராக சொர்க்கலோகத்துக்கு போவேன், சொர்க்கலோகத்தில் போய் சீதையை தேடுவேன். சரி அங்கேயும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பத்வா ராட்சச ராஜானம் ஆன இஷ்யாமி ராவணம். ராவணனை கழுத்த கயிறை போட்டு கட்டி ராமன் முன்னாடி வந்து நிற்க வச்சுருவேன். எங்கடா இருக்கா சொல்லுடா அப்படின்ற மாதிரி ராவணனை ஒரு வழி பண்ணிவிடுவேன். சர்வசாகிருதகாரியோகம் அகமேஷ்யாமி சக சீதையா ஆனயிஷ்யாமி வாலங்காம் சமுத்பாட்டிய ச ராவணம். ராவணம் சீதையே கிடைக்கல, ராவணனும் பதில் சொல்ல மாட்டேங்கிறான்னா லங்கையை பேத்து எடுத்துட்டு வந்துடுவேன் ராமர்கிட்டக்க. எனக்கு அப்பேற்பட்ட பலம் உண்டு அப்படின்னு சொல்கிறேன். ஊர்வேகோத்ததா விரக்ஷாக ஊர்வேகோத்திதா விரக்ஷாக முகூர்த்தம் கபிமன் வயுகு பிரசிதம் தீர்க்கமானம் சுபந்தமிவ பந்தவாக. ஹனுமார் இப்படி மலையிலேருந்து ஒரு ஃபோர்ஸை கிளம்பிட்டு எகிரி குதிச்சார் பறக்கிறார். அப்போ அந்த மலை ஆட்டம் கண்டுது. ஆட்டம் கண்டது மட்டும் இல்லாமல் மலையில் இருக்கிற மரங்கள்லாம் இந்த வேரோடு புடுங்கின்றே பின்னாடி வந்துதான். அது எப்படி இருந்தது அப்படின்னா, நம்ம ஆற்றுலேருந்து ஒருத்தர் பந்து வந்து தங்கியிருக்கார். அவர் திருப்பி ஊருக்கு போகிறச்சே ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு விடுறது, பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் கொண்டு விடுறதுன்னு எப்படி நாம் போய் கொண்டு விடுவோமோ அதே மாதிரி ஹனுமார் லங்கைக்கு கிளம்புறப்போ ஹனுமாரோட பந்துக்கள் தானே இந்த மரங்கள்லாம், மரங்களில் தான் இந்த குரங்குகள்லாம் இருக்கும். அதனால் அந்த நம்ம ஆற்றுலேருந்து ஒருத்தர் கிளம்புறாருன்னு சொல்லி இந்த மரங்கள்லாம் அந்த மலையிலேருந்து கொஞ்சம் தூரம் அப்படி பறந்து வந்து தான் இந்த வேகம் தாங்காமல் அதெல்லாம் அப்புறம் சமுத்திரத்தில் கீழே விழுந்தெடுத்து சைன்யாய மகிபதிம். ஹனுமான் ஒரு வீரர் போகிற ராவணனை பார்க்கறதுக்கு அவருக்கு துணைக்கு நாமெல்லாம் போவோம் அப்படின்னு சொல்லி அந்த மரங்கள்லாம் வந்ததுன்னு வால்மீகி வர்ணிக்கிறார். அப்படி நேராக பறக்கிறார் ஹனுமார். பறக்கிறச்சே அவரோட கண்கள் திருக்கண்கள் எப்படி இருந்தது அப்படின்னா, பிங்கே பிங்காட்சம் எஸ்ய பிருகதி பரிமண்டலே சக்ஷுஷி சம்பிரகாசேதே சந்திர சூர்யா விபோஸ்திதவு. அப்படி நேராக பறக்கிறச்சே ஒரு கண்ணு சூரியன் மாதிரியும் இருந்து தான், இன்னொரு கண்ணு சந்திரன் மாதிரி இருந்து தான். எதுக்கு இப்போ இந்த கண்ணை பற்றி வர்ணிக்கணும் அப்படின்னா, கார்த்தால தான் போகிற, இருந்தாலும் கார்த்தால போகிறச்சேவே இந்த ஃப்ளாஷ் அடிக்கிறது கண்ணு பாதை. நம்ம வண்டியிலாம் கார்த்தால போனால் கூட இந்த ஹோண்டா ஆக்டிவாலெல்லாம் இப்போ லைட்டு போட்டுட்டான், ஏன்னா அதை ஆஃபே பண்ண முடியாது. என்ன தான் பாதை தெரியணும், இருட்டு திடீர்னு இருட்டிடும் மழை காலம் எதானா வந்ததுன்னா, இந்த லைட்டு தெரிஞ்சு நம்ம பாதை தெரிஞ்சு போனோங்கிறதுக்காக அந்த வண்டியிலலாம் புதுசாக இப்படி கொண்டு வந்துட்டான். அது எதை பார்த்தோம்னா ஹனுமாரை பார்த்து கொண்டு வந்திருப்பானோன்னு தோன்றது. அவரோட கண்ணு ஃப்ளாஷ் போட்டுட்டே போகிறதான் போகிற வழிக்கு. அந்த மாதிரி அவரை வர்ணிக்கிறார். தஸ்ய வானரசிம்ஹஸ்ய பிளவமானஸ்ய சாகரம் கட்சாந்தரகதோ வாயு ஜீமூதைவ கர்ஜிதா. இப்படி கையை இப்படி நேராக வச்சுட்டு பறக்கிற காற்றை கிழிச்சுட்டு போகிறார் ஹனுமார். ஹனுமார் போக நம்ம வண்டியிலேயே வேகமாக போனால் காற்றை கிழிச்சுட்டு போவோம். அந்த மாதிரி ஹனுமார் போகிற வேகம் ஜாஸ்தி. போலீஸ்லாம் பார்த்தா ஃபைன் போட்டுடுவா. அப்பேற்பட்ட வேகத்தில் போகிறார். போகிறச்சே இப்படி கையை நீட்டின்னு போகிறச்சே காற்று இங்கே வேகமாக இந்த
வக்ஷஸ்தலத்தில் மாரில் வந்து அடிக்கிறது, அடித்து இந்த கை வழியாக போகிற காற்று மேகம் இடி இடித்தா என்ன சத்தம் கேட்குமோ அந்த மாதிரி சத்தம் கேட்கறது தான் இந்த கேப்பில் போகிற காற்று. அதை வர்ணிக்கிறார் வால்மீகி. அதே மாதிரி ஹனுமார் வானத்தில் இப்படி பறக்கிறச்சே, இப்படி சமுத்திரத்தை கீழே பார்த்தாலாம் பெரிய பெரிய ஷார்க்கு ப்ளூவேல் இதெல்லாம் பார்த்தாரு. ஆகா உள்ள பெருசு இருக்கே பரவாயில்லையே அப்படின்னு ஹனுமாரோட நிழல் இந்த சமுத்திரத்தில் கீழே உழருது. அது ஹனுமார் எப்படி இருந்தாரோ அதை விட பெரிய மடங்காக இருந்து தான். இவர் பத்து யோஜன தூரம், இவர் பெருசாக இருக்காருன்னா அது 30 யோஜன தூரத்தில் அந்த நிழல் கீழே வந்து தான். நம்மளோட நம்ம நிழல்லாம் சில சமயத்தில் பூமியில் பார்த்தோம்னா பெருசாக இருக்கும், நம்மளே நல்லா இருக்க மாட்டோம், நம்ம நிழல் இன்னும் நல்லா இருக்காது. ஆனால் ஹனுமார் நிழல் ஹனுமாரோட அழகாக இருந்தது அப்படின்னு, சாரு தரா பவத் அப்படின்னு சொல்லி ஹனுமாரோட நிழல் அவ்வளோ அழகாக இருந்தது தான் அந்த சமுத்திரத்தில். அது சொன்னேன், அப்படி சொல்லிகிட்டே இருக்க சே வா பறந்துகிட்டே இருக்கார் ஹனுமார். சமுத்திரத்துக்குள்ளேருந்து ஒரு மலை திடீர்னு எழுந்து வந்து பையா இருப்பா இங்கே கொஞ்சம் நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான், யாரா நம்ம பையான்னு கூப்பிட்றாளே அப்படின்னு சொல்லி ஹனுமார் வேகமாக போய் அந்த மலையில் அடித்தாரா. மலையே ஆட்டம் கண்டு தான் அந்த சமுத்திரத்துலேருந்து எழுந்த மலை. அது சொல்லிட்டு நான் வந்து மைனாகம்னு எனக்கு பேர், என்ன இந்திரன்ற முன்னாடிலாம் மலைகளுக்கெல்லாம் ரக்க இருந்து தான், இஷ்டத்துக்கு அப்படியே பறந்துகிட்டே இருக்குமா, இந்த மகரிஷிகள்லாம் பயந்துகிட்டே இருந்தாலும் நம்ம தள்ள வந்து உழுதுற போகிறதே அப்படின்னு சொல்லி தபஸ் பண்ண முடியாது அப்படின்னு இந்திரன் கிட்ட சொன்னோன்னு இந்திரன் எல்லா மலையோட ரக்கையும் வெட்டிட்டான். இந்த ஒன்றே ஒன்று தான் பேலன்ஸ், இது நல்ல மலையாக இருக்குதுன்னு சொல்லி வாயு காத்து சமுத்திரத்துக்குள்ளே தள்ளிட்டாரன், நீ இதுக்குள்ளேயே சேஃபாக இருந்துக்கோ அப்படின்னு சொன்னார். அப்போ உடனே இந்த மைனாக்கம் சொல்லிட்டு ஆஞ்சநேயர்கிட்ட, என்னை உங்கள் அப்பா தான் காப்பாற்றி விட்ட, அது மட்டும் இல்லாமல் சாகரம் அப்படிங்கிறது ராமருடைய வம்சத்தில் வந்தவா தான் இதை கிரியேட்டே பண்ணது இந்த சமுத்திரத்தை, அதனால் ராமகைங்கரியத்துக்காக நீ போகிறன்னு சொல்கிற, அதனால் நீ இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம், உனக்கு இது ஒரு ரெஸ்ட் ரூம் மாதிரி நீ வச்சுக்கோப்பா, இங்கே நீ கொஞ்ச நாள் சாப்பிட்டு படுத்துட்டு போகலாம், அவசரப்பட்டு போகாத அப்படின்னு சொன்னோடனே ஹனுமார் யோசிச்சாராம், என்னடா இது நம்மளுக்கு ஒரு காரியம் ஆரம்பிக்கணும் நடுவில் ஒன்று வந்து நிற்கிறதே விக்னம் மாதிரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னா, இது பழம்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது அந்த மலை ஹனுமார், அதெல்லாம் சாப்பிட்றது இல்லை இல்லை, இப்போ எனக்கு காரியம் இருக்குது, காரியத்தை முடிக்காமல் ஆரம்பிக்கவே இல்லை அதுக்குள்ளே ரெஸ்ட்டா அப்படின்ற மாதிரி, வேலையே பண்ணல அதுக்குள்ளே லீவ் கேட்குறான் பாருன்ற மாதிரி ஆகிடக்கூடாது என் கதை, நீ நான் உன்னை திருப்பி வந்து பார்க்குற காரியத்தெல்லாம் நான் முடிச்சுட்டு வந்து சீதையை பார்த்துட்டேன்ற ஒரு பெரிய காரியம் எனக்கு இருக்குது, அதை முடிச்சுட்டு வந்து உன்னோட விருந்தை ஏற்றுக்கிறேன்ப்பா, நான் இப்போதைக்கு ஒன்றும் சாப்பிடலன்னு சொல்லி வெறுமை தொட்டாராம். யார் அப்படின்னா ராமர் காமிச்சு கொடுத்த வழியை ஹனுமார் ஃபாலோ பண்ணிட்டார், ராமன் குகன் எடுத்துகிட்டு வந்த பழத்தெல்லாம் வெறுமை தொட்டாலே அது வாங்கின்ட்டார்னு அர்த்தம், அதை ஹனுமாரும் அதை பண்ணி முடித்த உடனே திருப்பி கிளம்புறார் ஹனுமார். கிளம்பும் போதே தேவர்கள்லாம் பார்த்தா ஹனுமாரை டெஸ்ட் பண்ணோம், நம்ம கொஞ்சம் எப்படி அப்படி ஈஸியாக போயிட்டு வந்துட்டாருன்னா அப்புறம் சுந்தரகாண்டம் நல்லா இருக்காதே, கதை நல்லா இருக்காதே அப்படிங்கிறதுக்காக ஒரு தேவ மாதா சுரசா அப்படிங்கிற பேர் அவளை அனுப்பிச்சா. அவள் வந்து பி பெரிய கோரை தித்திப்பற்களோட ஆன்னு வந்து வாயப்பிழந்து நின்னான். யாருமா நீங்க அப்படின்னு கேட்டார் ஹனுமார். இல்லை என் பேர் சுரசான்னு பேர், எனக்கு பிரம்மதேவன் ஒரு வரம் கொடுத்துருக்கார். என்ன வரன் அப்படின்னா, இந்த சமுத்திரத்தில் இந்த ரூட்டில் போகிறவாள்லாம் என் வாய்ப்புள்ள போயிட்டு தான் போகணும்னு வரம் கொடுத்துருக்கு. ஆஹா ஆச்சரியமான வரமாக இருக்கே, எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்கீங்களே, சூப்பர்மா நல்லாயிருக்கு இந்த வரம். ஆனால் நான் இப்போ வேறு ஒரு காரியமாக போயிட்டு இருக்கேன், நான் திருப்பி வந்துட்டு உங்கள் வாயை விசிட் பண்ணுறேன், இப்போ எனக்கு டைம் இல்லை அப்படின்னாரா ஹனுமார். இல்லை இல்லை, இந்த சமயத்தில் போனாலே என் வாயில் போயிட்டு தான் போகணும், அப்புறம் பிரம்மதேவனுக்கு மரியாதையாக இருக்காது அப்படின்னோடனே சரி பார்த்தார் ஹனுமார். என்னடா பண்ணி தொலைக்கிறது அப்படின்னா, சரி வாயில் போயிட்டு போவோம் அப்படின்னு யோசிச்சாராம். அவளாக இவரை முழுங்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கான், முழுங்கிட முடியுமான்னு. அவள் வாயை பத்து கிலோமீட்டருக்கு வாயை திறந்தாலும் அவர் 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு பெருசாக ஆனாராம் சைஸில். இவ 30 யோஜனை தூரம் வாயை திறந்தா, இவ 40 யோஜனை தூரம் வாயை பெருசாக ஹைட்டானார், இவ 50, இவர் 60, அவள் 70, இவ 80 அப்படி பெருசாக வாயை திறந்துட்டே போனான். இப்படி திறந்தா சமுத்திரம்லாம் வாயில் போயிருக்கும், அது நடந்தே போயிருக்கலாம் ஹனுமார். ஆனால் வாயை இப்படி திறந்தா தரக்க ஹனுமார் சட்டுன்னு, இந்த சமயோசித புத்தி அப்படிங்கிறது ஹனுமார் நம்ம தான். அதனால தான் புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்டியம் வாக்பட்டுத்வஞ்ச ஹனுமன் ஸ்மரணாத்வயத்துன்னு, இது இவ்வளோ விஷயம் கிடைக்குமா ஹனுமாரை ஸ்மரிச்சுட்டோன்னா. அதனால் ஹனுமார் அந்த சமயத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவ்வளோ பெருசாக வாயை திறக்கிறாலே ஒரு செகண்ட் கூட இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்டுன்னு சொல்லுவாள் இங்கிலீஷில், அந்த செகண்டில் ஒரு கொசு மாதிரி ஒரு ரூபத்தை எடுத்துகிட்டு வாய்க்குள்ளே போய் எச்சப்படாமல் திருப்பி வந்துட்டாராம். திருப்பி வந்துட்டு சொன்னாரான், நமோஸ்து தாட்சாயணிதே, உன் நமஸ்காரம் பண்ணுறம்மா, நான் நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் வாயில் போயிட்டு வந்துடுறேன், வந்துட்டேன் நான், என் காரியம் முடிஞ்சது, சீதாராம் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பினாராம்.
பார்த்தா அதுக்கடுத்து கொஞ்சம் தூரம் இந்த அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்க இவரோட நிழல் சமுத்திரத்தில் உழறதுலையும் அதை ஒருத்தி பிடிச்சி இழுத்தாளாம். சாயா கிராகின்னு பேர் அவளுக்கு, வந்து சிம்ஹிகா அப்படின்னு பேர். அவன் என்னடா இது, நம்மளை யாரோ இழுக்கிறாளே, என்ன இது, இல்லை காற்று எதிர்காத்து அடிக்கிறதா, நம்மளால் பறக்க முடியலையா அப்படின்னு யோசிச்சாரான் ஹனுமார். அப்புறம் தெரிஞ்சது நம்ம நிழலை பிடிச்சி ஒருத்தர் இழுக்கிறா, நிழலை இழுத்தாலே நம்மளே வந்துருவோமோ, அந்த மாதிரி டெக்னிக் தெரிஞ்சவ அந்த சிம்ஹிகா அப்படிங்கிறவ. அவள் இழுத்த உடனே இவர் பார்த்தார் இதெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சிம்ஹிகாவோட மர்மத்தெல்லாம் கிழிச்சிட்டு வெளில வந்தாராம். திருப்பி பறந்தாராம், திருப்பி பறந்து நேராக வந்து லங்கையில் இறங்கினாராம். அவர் வந்து இறங்குறச்சேவே பல ரூபத்தை எடுத்துட்டார். முதல்ல மலை மேலே நின்றது சின்ன ரூபம், அதுக்கப்புறம் பெருசு, அதுக்கப்புறம் இந்த மைனாக்கம் இடித்தப்போ கொஞ்சம் பெருசானார், அதுக்கப்புறம் இந்த சுரசா கிட்ட 10 யோஜனம் 20 யோஜனம் ஹைட்டை மாற்றிகிட்டே இருந்தார். அதெல்லாம் அவருக்கு அழகாக இருந்ததான்னு கேட்டால் ரொம்ப அழகாக இருந்ததான். சாருணாரா வித ரூபதாரி பரம் சமாசாத்திய சமுத்திர தீரம் பரீரசக்கியம் பிரதிபன்ன ரூபா சமீட்சிதாத்மா சமவேட்சிதார்த்தா. ரொம்ப அழகாக இருந்தாராம் எல்லா ரூபத்துலேயும். நாமெல்லாம் குழந்தையில நன்னாக இருந்திருப்போம், இப்போ கேவலமாக இருப்போம். இல்லை சில பேர் குழந்தையில நன்னாகவே இருக்க மாட்டார், வயசானா கொஞ்சம் நன்னாக இருப்பான், அந்த மாதிரி இல்லையா ஹனுமார். எந்தெந்த ரூபம் எடுத்துட்டாலும் அந்தந்த ரூபத்துலேயும் அழகாக இருக்காராம். அதுக்கப்புறம் லங்கையில் உட்காந்தார், உட்காந்து வெயிட் பண்ணாராம். எதுக்கு அப்படின்னா இவர் மத்தியானத்தில் கிளம்பியிருக்கார், கொஞ்சம் இருட்டட்டும், யார் கண்ணுக்கும் தெரியாமல் போகிறதுக்கு இருட்டு தான் வேலைக்கு ஆகும், இப்போது இவ்வளோ சீக்கிரத்தில் போக வேண்டாம், போனால் தேவையில்லாத பதிலெலாம் சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்தாராம். பிரதோஷ காலம் அன்னைக்கு, பிரதோஷம் சாயங்காலம், சந்திரன் சமுத்திரத்துலேருந்து அப்படி வெளில வருதான், அது எப்படி இருந்தது அப்படிங்கிறத வால்மீகி மெனக்கெட்டு வர்ணிக்கிறார். சங்கப்பிரபம் க்ஷீர மிருணாள வர்ணம் உத்கச்சமானம் வியவபாசமானம். சங்கம் பெருமாள் கையில் இருக்கிற அந்த பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற சங்கு வெள்ளை வெளையேன்னு இருக்கும், அதனால தான் சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படின்னு அந்த பழமொழியே வந்து. சங்கம்ன்றது வெள்ளை வெளையேன்னு இருக்குமா, இந்த சங்கு தான் பெருமாள் கையில் இருக்கிற பாஞ்சஜன்யம் தான் சமுத்திரத்துலேருந்து வெள்ளை வருதோன்னு சொல்லி அந்த சந்திரனை பார்த்து வர்ணிக்கிறார். க்ஷீரம் ரிணாடவர்ணம் பால் தான் நுரக்கட்டின்னு இப்படி வருது, பால் நுரக்கட்டின்னு வருதுன்னா என்ன வெண்ணெய், பால்லேருந்து கடைஞ்சி வெண்ணெய் எடுத்தோன்னா வெள்ளை வெளையேன்னு இருக்கும், அந்த வெண்ணெய் தான் இப்படி சமுத்திரத்துலேருந்து வருதா அப்படின்னு சொல்லி நிலாவை பார்த்து ரசிச்சுன்னு இருக்கார். அதுக்கப்புறம் ததரிச சந்திரம் ச கபி கபி பிரவீரகாப்ளூயமானம் சரசீவ ஹம்சம். இந்த ஹம்சபக்ஷி தான் இவ்வளோ கும்பலாக சேர்ந்துட்டு வருதோ அதுன்னு நிலாவை பார்த்து வர்ணிக்கிறார். இந்த சந்திரனை ரசிக்கிறதுக்காக வந்திருக்கோம், நம்ம ராமச்சந்திரனுக்கோட கைங்கரியத்துக்கு வந்திருக்கோம்னு சொல்லி அவருக்கே புரிஞ்சுது. புரிஞ்சு லங்கையை அப்படியே சுற்றி பார்த்தார். பார்த்தோன்னே லங்கை 24/7 கேமரா சர்வைலன்ஸில் இருக்கான், ஆர்மியெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்கானோ. யோசித்தார் என்னடா இது, இந்த இந்த லங்கைக்குள்ளே வாயு காற்று கூட பர்மிஷன் கேட்காமல் போக முடியாது போல இருக்கு, அவ்வளோ கெடுபடியாக இருக்கே இந்த லங்கை, என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசித்தார். ராத்திரி ஆச்சு, ஆன உடனே நல்ல ஒரு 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 வாசல் கதவு கிட்டே வந்தேன், வந்து உள்ளே போகலாம் அப்படின்னு போகிறச்சே வாசலில் ஒத்தி நிற்கிறான். அவள் பேர் என்னென்னா வால்மீகி, அவருக்கு எதுவும் அவளுக்கு எதுவும் பேர்லாம் சொல்லலாம்னா நாமளாக ஒரு பேர் வச்சுருக்கோம், லங்கினி அப்படின்னு பேர். அந்த லங்கினி வாசலில் நின்று பார்த்துட்டா இவள், இவர் வந்து குட்டி ரூபத்தில் போகிற, போனால் யார் அது அப்படின்னா அவள். இவருடனே டூரிஸ்ட் அப்படின்னார். சரி எதுக்கு ராத்திரியில் வந்த, டூரிஸ்ட்னா எதுக்கு ராத்திரியில் வர அப்படின்னாலும் வீசா கீசாலாம் கேட்கல, எதுக்கு ராத்திரியில் வந்த அப்படின்னா, இல்லை இல்லை நான் ராத்திரியில் வரல, நான் வரச்சே இங்கே ராத்திரியாக எடுத்து அப்படின்னாராம். இவள் பேசிகிட்டே இருக்கிறச்சே இவர் இவளை இவரை கண்டுக்காமல் இவன் நம்ம போயிடலான்னு நினச்சாராம் ஹனுமான். ஆனால் இவ இந்த மாதிரி தான் இவா இது மாதிரி இருக்கிறவளுக்கு தான் பேர் நியூசன்ஸ் அப்படின்னு பேர். ஏன்னா இவாளை தாண்டியும் போக முடியாது, ஆனால் தாண்டி பேசிகிட்டே இருந்தோம்னா பேசிகிட்டே இருப்பாள், அந்த மாதிரியான கேரக்டர் இவாள்லாம். இந்த லங்கினிங்கிறவ அப்படி தான் தெரிஞ்சது ஹனுமாருக்கு. இவர் கொஞ்சம் அப்படியே நடந்தாராம், இவள்கிட்ட பேச வேண்டாம் தேவையில்லாத பம்பு வரும், நம்ம கொஞ்சம் நடப்போம் அப்படின்னு சொல்லி நடந்தாராம். கொஞ்சம் நடந்த உடனே ஹனுமார் இவ கையால் வச்சு அடிச்சுட்டாளாம். என்னடா இது, நம்ம ஹனுமாரை போய் அடிச்சுட்டு அடிச்சிட்டாளே அப்படின்னு அவள் அடிச்சுட்டு இப்படி கை எடுக்கிறச்சே அவர் மட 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 மடன்னு வளர்ந்தாராம். எப்படி இருந்தார்னா இப்போ லங்கினி தவுடோண்டு இருக்கா ஹனுமார் முன்னாடி. பார்த்தார் இவள் வந்து திருப்பி இவளை அடிக்காமையும் போக முடியாது, இல்லைன்னா தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பா, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தார். இடது கையினால் சில விரல்னால தொடுவோம், கீழே கீழே உழட்டான செத்துக்கித்து போயிட போகிறதே அப்படின்னு வேற பயம் தனக்கு. ஐயோ நம்ம பெருமாள் தான், நம்ம ராமன் தான் முதல் வதம் ஸ்திரீயை பண்ணார், நாமளும் அந்த மாதிரி நம்மளுக்கு முதல் ஃபஸ்ட்டு இது கொலான்றது பொம்மநாட்டி ஆகிட போகிறதேன்னு சொல்லி கிருபாம் சகார தேஜஸ்வி மன்யமானஹா ஸ்திரீயம் துதாம் ஒரு வாமஹஸ்தசிய சோங்குலிங்கிற
இந்த நாலு விரல் இருக்கே நாலு விரல் கூட யூஸ் பண்ணல, விரல் நுனியினால இப்படி தட்டினா ஐயோ பாவம் செத்து கித்து போயிட போறியே ராம் ராம் அப்படின்னு தொட்டு தொட்டாளாம். அவ புரட்டி அடிச்சுன்னு கீழே விழுந்தாளாம். கீழே விழுந்து என்ன சொல்லணும், ஹனுமான்னு சொல்லணும், குரங்கேன்னு சொல்லணும், எதுவுமே சொல்லலையா, பிரசீத சுமஹாபாஹோ பெரிய கை உமக்கு அப்படின்னு சொல்லி நீர் உள்ள போகலாம், தாராளமா உள்ள போகலாம், உங்களுக்கு விசா பாஸ்போர்ட் எதுவுமே கிடையாது, நீங்க தாராளமா உள்ள போகலாம். ஏன்னா இந்த அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க, அந்த மாதிரி அடி வாங்கியிருக்கா பயங்கரமா. அவர் அவர் அடிக்கணும்லாம் அடிக்கல, போயிட கிட்ட போறதே அப்படின்னு தட்டி தான் விட்டுருக்காரு. அதுக்கே அவ பிரசீத சுமஹாபாஹோ அப்படின்னாலாம் அவ சொன்னாலும் இந்த மாதிரி எனக்கு பிரம்மா ஒரு வரம் கொடுத்துருக்கு, எல்லாருக்கும் போறவர்களுக்கும் பிரம்மா வரம் கொடுத்துருக்காரு, என்ன பண்றது. அது மாதிரி இவருக்கு ஒரு இவளுக்கு ஒரு வரம் கொடுத்துருந்தா என்ன அப்படின்னா, எனக்கு சொல்லியிருக்காரு இங்கே வாயில் காப்பானா என்ன இருப்பேன், நீ இருக்கிறச்சே உன்னை ஒரு குரங்கு வந்து அடிக்கும், அன்னியிலேருந்து லங்கைக்கு அழிவு ஆரம்பம் அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்காரு, அதனால அது அது இன்னிலேருந்து தான்றதை நான் புரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் அனுப்புறான். போறார் ஹனுமார் லங்கையை, லங்கைக்கு உள்ள போறார். எப்படி போறோம், கிருஷதம்சக மாத்திர சன்னு பூனை ரூபத்தில் இருக்கார், குட்டி புசிக்கேட் அந்த அந்த ரூபத்தில் இருக்கார். ஏன்னா பூனை தான் வரு வரது போகிறதுலாம் தெரியாது, ஆற்றுல வந்து பால் கீழ் கொட்டியிருந்தால் தெரியும் சரி அது வந்திருக்கு பூனை தான் வந்திருக்கு அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு குட்டி ரூபத்தில் போகிற சக்கரேதபாதம் சப்யம் ச சத்ருணாம் சுத்து மூர்த்தனி மெயின் என்ட்ரன்ஸ் வாசலில் கால் வச்சாராம். அது வச்சது எப்படி இருந்தது அப்படின்னா, முக்கியமான ராட்சசாவளோட தலையில் கால் வச்ச மாதிரி மெயின் என்ட்ரன்ஸில் காலை வச்சு நடந்தானா நடந்து பார்க்குற உள்ள பிரம்மாண்டமான சிட்டியான் லங்கா அப்படிங்கிறது. இப்போ வேணால் கொஞ்சம் எக்கனாமிக்கலி வீக்காக இருக்கலாம், ராவணன் காலத்துலலாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்ததுதான் லங்கா. போய் பார்க்குற பார்த்தா உள்ள எல்லாம் காலேஜ், ராவணா காலேஜ், ராவணா ஹாஸ்பிட்டல், ராவணா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருந்துதான், ராவணா தேட்டர் எல்லாம், ராவணா பார்க் எல்லாமே விசேஷமாக பெருசாக ஆச்சரியமாக இருந்துதான். ஃபுல்லாக டெக்னாலஜி, டெக்னாலஜின்னா எல்லா வானர எல்லா ராட்சசாலும் நீ கண்ணில் விளக்கெண்ணெயை குத்தின்னு பார்த்துட்டு காவல் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் ஹனுமார்கிட்ட ஒன்றும் செல்லாது, அவர் மட்டும் தப்பிச்சுட்டார். அவர் வந்தார், அவர் பார்த்துட்டே போகிறார் ஒரு ஒரு இடத்தையும் இந்த ராட்சசர்கள் பேர் போட்டு அவா வா பவனம் அப்படின்னு போட்டிருக்கு, பிரஹஸ்த பவனம் அதே மாதிரி விபீஷண பவனம் அப்படின்னு சொல்லி அவா வா ஆத்துக்கு வாசலில் அன்பு இல்லம் அப்படின்னு நம்மளாம் போட்டுக்கிறோம் இல்லையோ, அந்த மாதிரி அவா வா ஆத்து வாசலில் அந்தந்த பேர் இருக்கான், அதெல்லாம் பார்த்துட்டே போகிறார். அதுக்கப்புறம் ராவணனுடைய கிரகத்தை போய் பார்க்குறார். ராவணன் கிரகம் பிரம்மாண்டமாக ஹைடெக் சிட்டி மாதிரி இருக்கான். அவன் ஆமே இந்த அம்பானியோட வீடெல்லாம் சொல்கிறாள், 25 ஃப்ளோர் 30 ஃப்ளோருக்கு தான் ஒருத்தனுக்கு மட்டுமே வீடு, அந்த மாதிரி ராவணனுடைய அப்பார்ட்மெண்ட் இருந்துதான். அதெல்லாம் உள்ளே போய் பார்க்குறார். பார்த்துட்டு அங்கெங்கேயான சீத்தை, இவர் தேடுறது ராவணநாதை போய் வேடிக்கை பார்க்கறதுக்காக போயிருக்கார், இவர் சீத்தை இருக்காளான்னு பார்க்க போயிருக்கார். அதெல்லாம் பார்க்குறார். ராவணனுடைய புஷ்பக விமானத்தை பார்க்குறார். குபேரன்ட்டேருந்து இவன் திருடின்னு வந்துட்டான், இவன் எதுவுமே சொந்தமாக சம்பாதிச்சு வச்சுக்கவே மாட்டான், ராவணன் அடுத்த வாழ் ஏதாவது நன்னா வச்சுருந்தான்னு அதை பிடிங்கிக்கிறது. அந்த மாதிரி இந்த புஷ்பக விமானம் அப்படிங்கிறது எங்கே வேணால் எத்தனை பேரை வேணால் ஏற்றிக்கலாம், எங்கே வேணால் பறக்கும், அந்த மாதிரி புஷ்பக விமானம். அதை பார்த்தான், அதை ஹனுமார் பார்க்குறார், ஆஹா இங்கே தான் வச்சுருக்கான் போல இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் புஷ்பக விமானத்தை பார்த்துட்டு ராவணனுடைய கிச்சன் தளிக பண்ணுற ரூம் அதை போய் பார்த்தான். பார்த்தா அங்கே இல்லாத ஐட்டமே இல்லையா, எல்லா ஐட்டமும் இருக்குது, எல்லாம் நடக்கிறது ஓடுறது ஓடுறது போடுறது தாவறது குதிக்கிறது எல்லாமே வந்து சிலதெல்லாம் வந்து நன்னா தளிகை பண்ணி வச்சுருக்காளாம், நன்னா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கா, சிலது ஃப்ரை பண்ணாததுன்னு சிலது எல்லா விதமாகவும் வச்சுருக்காளாம், அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருந்தது அப்படின்னு சொல்கிற. ஜிலேபி ஜாங்கிரி பாதாம் ஹல்வா பால்கோவா எல்லாமே இருந்தான். இதெல்லாம் பார்த்தா இதெல்லாம் சொல்கிறச்சேவே நம்மளுக்கு நாக்கு ஊடுறது, ஆனால் ஹனுமாருக்கு இதெல்லாம் மொத்தத்தையும் பார்த்துருக்கார், ஒன்றுமே நாக்கே ஊரலை அப்படிங்கிறது வா யோகீஸ்வரா அப்படிங்கிறத காமிக்கிறது ஹனுமார்லாம். அதுக்கப்புறம் ராவணனுடைய அந்தப்புரத்தை போகிறார். அந்தப்புரம்ன்றது ராவணன் இத்தனை நாள் கடத்தின்னு வந்த பெண்மணிகள், அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்டயே இருக்கிற ஸ்திரீகள் அப்படின்னு பல பேர் இருக்கா, எல்லாரும் தாறுமாறாக ராத்திரி எல்லாத்தையும் மதுபானங்கள்லாம் பண்ணிட்டு தாறுமாறாக படுத்துட்டுருக்காளாம். சில பேருக்கு ட்ரெஸ் எல்லாம் விலகி போயிருக்கு, அந்த மாதிரி ஏடாகுடமாலாம் படுத்துட்டுருக்கா, ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே காலை போட்டுட்டு படுத்துட்டுருக்கா, சில பேர் வாயில் இந்த வெத்தலை பாக்கு போட்டுண்டு மின்னுண்டே படுத்துன்றப்போ இந்த கரையெல்லாம் ஏற்பட்டிருக்கு, அதெல்லாம் எல்லாத்தையும் வர்ணிக்கிறார் வால்மீகி. பார்த்து சொல்கிறார், சொன்ன உடனே இப்போ ஹனுமாருக்கு தோணிது, என்னடா இது இத்தனை பொம்மநாட்டியை பார்க்குற மாதிரியான நம்மளுக்கு இந்த பிரம்மச்சரிய நிஷ்டை கொஞ்சம் மாறி போயிடுதேடா, நம்ம பிரம்மச்சாரின்னு அந்த மாதிரி இருக்கோமே, நம்மளை போய் இத்தனை ஸ்திரீயை பார்க்குற மாதிரி ஆகிடுதே அப்படின்னு யோசிக்கிறார். யோசித்த உடனே அவரே சொல்கிறார், அப்படி கிடையாது, நம்மளுக்கு இவாளெல்லாம் பார்த்தா ஒரு மனக்கலக்கம் ஏற்படணும், அது நம்மளுக்கு ஏற்படலை, அதனால் நம்ம பார்த்தது தப்பு இல்லை. இன்னொரு காரணம், ஸ்திரீகளை ஸ்திரீகள் இடத்துல தான் தேட முடியும்,
எப்படி அப்படினா ஒரு உபன்யாசத்துக்கு இந்த மாதிரி ஒரு 100 ஸ்திரீகள் ஒரு பக்கமும் புருஷா ஒரு பக்கமும் உட்கார்ந்துட்டிருக்கா. ஒரு ஆத்மாமா ஆத்து சாவியை கேட்கறதுக்காக அந்த மாமி கிட்ட வந்துட்டுருக்கார். அவர் சாவி கேட்கறதுக்கு தான் வந்தார்னு மீதி பேருக்கு தெரியாது. அந்த மாமா வந்து இந்த பொம்னாட்டி கோஷ்டியை இப்படி பார்த்துட்டே இருந்தாருன்னா மீதி பேர்லாம் நினைச்சுப்பா என்ன மாமா டைரக்டா இப்படி எல்லாரையும் பார்த்துட்டுருக்காருன்னு நினைச்சுப்பா. அவருக்கு தான் தெரியும் அவர் அவாத்து மாமியை பார்த்துட்டுருக்காரு சாவி வேணுங்கிறதுக்காக. அந்த மாதிரி ஹனுமார் போய் பார்த்தார். பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு இங்கே இங்கே சீதை இல்லை அப்படின்னு. அப்போ ராவணனோட பெட்ரூமுக்கு வர பெட்ரூம் வரலாமா தப்பு இல்லையா? ராவணன் பெட்ரூமுக்கு வரலாம், ஏன்னா சீதையை தேடின்னு வந்திருக்கார். மற்ற வாழாத்த பெட்ரூமுக்கு தான் போகக்கூடாது. அதனால் ஹனுமார் அங்கே போய் பார்த்தா பெரிய மலை மாதிரி படுத்துட்டுருக்கானா ராவணன். அவன் எப்படி இருந்தான் அப்படின்னு பெருசாக வர்ணிக்கிறார். ஒரு சமுத்திரம் படுத்துட்டு இருந்தா எப்படி இருக்குமோ, ஒரு மலை படுத்துட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தான் ராவணன் அப்படின்னா. ராவணன் பக்கத்திலேயே ஒரு ஸ்திரீ படுத்துட்டு இருந்தாலும் ஸ்திரீ படுத்துனவுன்னு ஆச்சரியமான அழகம் அந்த ஸ்திரீ. சீ இவ தான் சீதை, ரொம்ப அழகாக இருந்தாலும் சீதை மாதிரியே இருந்தாலும் அப்பன்னா அவள் யார் அப்படின்னு தெரியல ஹனுமாருக்கு. தர்க்கயாமாச சீதேதி ரூபயோகன சம்பதா, அப்பேற்பட்ட அழகு அப்பேற்பட்ட சம்பத்தோடு இருந்தாலும் அந்த அந்த பெண்மணி. அதை பார்த்த உடனே ஆஹா இதுதான் சீதை, ஓகே நம்ம காரியம் சக்சஸ் அப்படின்னு சொல்லி ஆஸ்போட்டயாமாச சும்ப புச்சம் தட்டி கொடுத்துட்டாரான். அங்கே வேறு யாரும் அவரை தட்டி கொடுக்கறதுக்கு இல்லையோ இல்லையோ. ஆ சபாஷ் பார்த்துட்டோம், முடிஞ்சு போச்சு காரியம், சீக்கிரம் கிளம்புறோம் போய் ராமர்கிட்ட சொல்கிறோம், மேட்டர் ஃபினிஷ் அப்படின்னு நினச்சாரான். சுச்சும்ப புச்சம் குரங்குகள்லாம் வால் தான் ரொம்ப பிடிச்ச விஷயம், அதோட வாலை நல்லா பத்திரமா பார்த்துக்கும். அந்த வாலை எடுத்து முத்தம் கொடுத்துட்டாரான் ஹனுமாரே. சுச்சும்ப புச்சம் எனக்கு காரியம் முடிஞ்சிட்டு சந்தோஷமாக இருக்கார்ன்றப்போ நனந்த சிக்ரீட ஜகௌ ஜகாம சந்தோஷப்பட்டாராம். ஜகௌ ஜகாம ஜகௌ ராவணன் ஆற்றுல, ராவணனோட ஆற்றுல மட்டும் இல்லை ராவணோட பெட்ரூமில் சீதையை பார்த்துட்டோம்னு நினச்சி ராவணோட பெட்ரூம்லேயே சீதாராம் ஜெய் சீதாராம் ஜானகி ரமணா ஜெய் ஜெயராம் அப்படின்னு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாராம். ஜகௌ ஜகாம ஸ்தம்பானரோகன் நிபபாத பூமோ நிதர்சயம் சுவாம் பிரகிருதி கபீனாம். அங்கே அங்கே பெரிய தூண்லாம் இருக்குது ராவணோட பெட்ரூமில், அதில் மேலே ஏறி நேர் கீழே குதிச்சார், மேலே ஏறி நேர் கீழே குதிச்சார். அவருக்கு சந்தோஷம் தாங்கலை, சீதையை பார்த்துட்டோம் இப்போ எப்பேற்பட்ட கஷ்டமான வேலை நம்மளுக்கு கொடுத்துருந்தா, மீதி மூணு திக்கிலையும் சீதை கிடைக்கல ஆனால் நம்ம பார்த்துக்குவோமே அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். நிதர்சயன் சுவாமி பிரகிருதி கபீனாம். இந்த இடத்துல தான் ஹனுமார் குரங்கு புத்தியை காமிச்சார்னு வால்மீகியே சொல்கிறார். சொன்னதுக்கப்புறம் அப்புறம் அவரே யோசித்தார், அடடா தப்பு பண்ணிட்டோம், ராமேண வியுக்தாசா சொத்து மருகதி பாமினி. ராமனை விட்டு சீதையால் தூங்க தான் முடியுமா? அதுவும் ராவணனோட பெட்லேயே வா படுத்துப்பா சீதை, கண்டிப்பாக இருக்காது அப்போ இவன் சீதை இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அரியந்தாசன். அரே சீதை இல்லைன்னு தெரிஞ்சுது. அப்போ இது யார் தான் அப்படின்னு பார்த்தா அதுதான் மந்தோதரி அப்படின்னு ராவணனோட மனைவி மந்தோதரின்னு பேர். உடனே ஆஹா இது சீதை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, என்னடா இது நம்ம இத்தனை நாள் தேடி இருக்கோம் சீதை கிடைக்கலையேன்னு சொல்லி வருத்தப்படுற. வருத்தப்பட்டுட்டு சொல்கிற, நான் எல்லா இடத்தையும் நாலு விரல் கேப்பு கூட கிடையாது, நான் எல்லா இடத்தையும் தேடிட்டேன் இங்கே இங்கே சீதை கிடைக்கலையே, என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறார். யோசிச்சுட்டு வருத்தப்படுற, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு தேடுறோம் நம்மளுக்கு ஒரு பலனே கிடைக்க மாட்டேங்கிறது, என்னடா இது இங்கே தான் சம்பாத்தி பார்த்துட்டு சொன்னார் சீதை இருக்கான்னு வேற சொன்னார் நம்மளுக்கு, மலை மேலேருந்து அன்னைக்கு பறந்து பார்த்தார் ரெக்கை வந்தது அவருக்கு, கதையெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நேற்று சொன்ன கதை தான். சம்பாத்தி பறந்து பார்த்தேன், பார்த்து உடனே சீதை இங்கே தான் இருக்காப்பா நீங்கள் போயிட்டு வாங்கோ லங்கையில் தான் இருக்கான்னு சொன்னார். அதெல்லாம் சும்மா அதிகமாக சொல்லிட்டாரா இவர், என்னடா இது அவர் சொல்லி நாம் இங்கே இவ்வளோ தேடி இருக்கோம் கிடைக்கலையே அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் சொன்னார், இப்போ நாம் சீதையை மட்டும் பார்க்கலை அப்படின்னா லாஸ் ரொம்ப பெருசு, ஏமாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. யாருக்கு அப்படின்னா நமக்கே ஃபஸ்ட்டு, ஏன்னா 100 யோஜனை தூரம் சமுத்திரத்தை தாண்டி வந்திருக்கோம், தாண்டி வந்துட்டு சீதையை பார்க்கல அப்படின்னா நம்மளுக்கே அது பெரிய மேஜர் லாஸ். நம்ம இங்கேருந்து சீதையை பார்க்கலன்னு திருப்பி போய் ராமர்கிட்ட சொன்னோன்னா ராமன் உயிரோடு இருக்க மாட்டார், ராமன் போயிடுவார். ராமன் உயிரோடு போயிட்டார் ராமன் உயிரை விட்டுட்டார்னா லக்ஷ்மணனும் உயிரை விட்டுருவார், ராமன் இல்லாமல் லக்ஷ்மணனால் இருக்க முடியாது. சரி ஓகே, ராமன் லக்ஷ்மணன் 14 வருஷத்தில் காட்டிலேருந்து திருப்பி அயோத்தியாவுக்கு வரலன்னா பரதன் சத்ருக்னன் ரெண்டு பேரும் அக்னி பிரவேசம் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கா. 14வது 15வது வருஷம் முதல் நாள் இந்த முதல் டயத்தில் ராமன் லக்ஷ்மணன் திருப்பி இங்கே வரலன்னா நான் அக்னியில் குதிச்சுடுவேன் பரதன் சபதம் பண்ணுறேன். அதனால் ராமன் லக்ஷ்மணன் காட்டிலே உயிரை விட்டுட்டான்னா பரதன் சத்ருக்னன் ரெண்டு பேரும் செத்து போயிடுவா. பரதன் சத்ருக்னன் ராமன் லக்ஷ்மணன் 4 பேருமே செத்து போயிட்டான்னு தெரிஞ்சு கௌசல்யே சுமித்ர கைகேயி 3 பேருமே உயிரை விட்டுருவா. அயோத்தியா ராஜாவும் போயிட்டார், தசரதனும் போயிட்டார், ராணி 3 பேர் இருந்தா பிரதானமான பட்ட மகிஷிகள் அவ 3 பேரும் போயிட்டா, ராமலக்ஷ்மணால் 4 பசங்க முத்து முத்தா பெற்றது 4மே போயிடுது, இனிமேல் நம்மளெல்லாம் யார் ராஜ்யத்தை ஆடுவா
அப்படின்னு சொல்லி அயோத்தியா மக்களே உயிரை விட்டுருவா. ராமனுக்கு நாம் பண்ணி தரோம் காரியத்தைன்னு சொல்லி நம்ம ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டுட்டோம். ஆனால் ராமனே செத்து போயிட்டாருன்னு உடனே சுக்ரீவன் நம்மளால் அவருக்கு எதுவுமே பண்ண முடியலையேன்னு மனம் விரும்பி அவனும் செத்து போயிடுவான். சுக்ரீவன் செத்துட்டான் அப்படின்னா அங்கேருந்த வானராள்லாம் செத்து போயிடுவா. வானராள்லாம் போயிட்டான்னா வானராள்லாம் திருப்பி வரலையேன்னு வானராளோட ஒய்ஃப் கிருஷ்ணந்தேயில் இருக்காள் அவள்லாம் போயிடுவா. அப்போ ஒரு சீதையை நாம் இப்போ பார்க்கலன்னா எத்தனை உயிர்கள் போகிறது அப்படின்னு ஹனுமார் யோசித்தார். யோசித்து திருப்பி நாம் கலம்பரச்சே சூரியனை நமஸ்காரம் பண்ணோம், வாயுவை நமஸ்காரம் பண்ணோம், இந்திரனை நமஸ்காரம் பண்ணோம், இவாளெல்லாம் நமஸ்காரம் பண்ணோமே, தேட வேண்டிய சீதை அவளையே நம்ம நமஸ்காரம் பண்ணியே ஜெகன்மாதா, அவளை நமஸ்காரம் பண்ணாதானே அவள் கிடைப்பா, நாம் தேடின்னு வந்து சீதையை, அப்போ சீதைக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணணும் தானே அப்படின்னு சொல்லி இங்கே தோணி சீதைக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணார். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரய மாநிலேபியா நமோஸ்து சந்திரார்க்க மருத்கணேபியா அப்படின்னு சீதையை நமஸ்காரம் பண்ணி இப்படி திரும்பி பார்த்தார். அசோகவனம் அப்படின்னு ஒரு புது ஏரியா, இத்தனை நம்ம இந்த ஒரு ஏரியாவே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு யோசித்தார். யோசிச்சு சரி இதுக்குள்ளே போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லி அசோகவனம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கார்டன் மாதிரி, பெரிய கார்டன், ஒரு மினி ஃபாரஸ்ட்டுன்னே சொல்லலாம். அது உள்ளே போய் தேடினேன். தேடினா அது உள்ள நிறைய மரங்கள்லாம் அன்றைக்கே சொன்னேன், சில மரம் கோல்டு சில்வர் மிக்ஸ் மிக்ஸ் பாதி பாதி இருக்கும், சில மரங்கள்லாம் ரத்னங்கள் எல்லாமே தொங்கும், பழம் தொங்குற மாதிரி ரத்னம் தொங்கும், அங்கே இல்லாத மரமே கிடையாது. பெரிய நதி இருக்கான் அந்த அசோக வனத்து உள்ளே, அவன் அப்படி கிரியேட் பண்ணி வச்சுருக்கான் ராவணன் அப்படிங்கிறவன். சரி இந்த நதியெல்லாம் பார்த்தார். அந்த பார்க்குள்ளேயே பெரிய மலை இருந்துதான், அந்த மலையெல்லாம் பார்த்தார் ஹனுமார். பார்த்துட்டு சரி கொஞ்சம் உள்ளே போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ராட்சசிகள்லாம் ஒரு மரத்துக்கு கீழே சுற்றி உக்காந்துட்டுருக்கா. நாங்கள்லாம் இப்போ கதை கேட்குற மாதிரி எல்லாம் ஒரு 20-30 ராட்சசிகள் உட்காந்துட்டுருக்கா. அதுக்கு நடுவில் ஒருத்தி இருந்தாலாம், தத்தோமலின சம்பீதாம் ராட்சசேபி சமாவிருத்தாம் உபவாசகசாம் தீனாம் விஸ்வசந்தீம் புற புனக ததரிச சுக்லபக்ஷாது சந்திரரேகாம் இவாமலாம். அங்கே ஒருத்தி உட்காந்துட்டுருக்கா, அவள் யார் அப்படின்னா அதுதான் சீதை அப்படின்னு ஹனுமாருக்கு தெரிஞ்சுதான். ஏன் அப்படின்னா தத்தோ மலின சம்பீதாம், ரொம்ப சோகமாக இருந்தாலும் விஸ்வசந்தியும் புன புனக பெருமூச்சு விட்றாளாம், ராமன் கிடைக்கலையே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விட்டுண்டு அழுத கண்ணீரோடு உட்காந்துட்டுருக்காளாம். அவளோட வஸ்திரம் எப்படி இருந்ததுன்னா ரொம்ப மெலிந்து போன வஸ்திரமாக, ஏன்னா 10 மாதத்துக்கு முன்னாடி கட்டின்ற வஸ்திரம் அந்த புடவையே இப்போல்லாம் ரெண்டு தோய் துவைச்சா அந்த கலர்லாம் போயிட்டுருதுங்கிறா. அந்த மாதிரி சீதா நல்ல புடவை கட்டியிருந்தாலும் 10 மாதக்காலம் ஆகிடுது, அதனால் இந்த மண் சேர் புழுதி எல்லாம் படிஞ்சு அந்த புடவையே ரொம்ப கலர்லெஸ்ஸாக இருக்கும். அந்த மாதிரி பழைய புடவையோடு இருக்காளே, அப்போ இவ தான் சீதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தக்கையாமாச சீதைச்சு காரணையர் உபபாதிபிகி அப்படி. ஆஹா, ராமன் இன்னைக்கு நம்மள்ட்ட என்னென்னலாம் சொல்லி அமைச்சாரோ அந்த அம்சங்கள்லாம் சீதைக்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு சில ஆபரணங்கள்லாம் கழட்டி போட்டிருக்காளோ வானராள்கிட்ட, அதோட மீதி ஆபரணங்கள்லாம் இவ போட்டுருக்கா இந்த சமயத்தில், அதையும் இதையும் மேட்ச் பண்ணார் பார்த்துருக்கார். அன்னைக்கு இந்த டைமண்ட் கடுக்கன் போட்டுருக்கா இவ, இந்த பக்கத்தில் அதுதான் இருக்குது, அப்போ இதுதான் அவ சீதை அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணாராம். வைதேஹியாயானி சாங்கேஷு ததா ராமோன்வ கீர்த்தயத்து, வை சீதை இப்படி தான் இருப்பாள் இன்னென்ன ஐடென்டிஃபிகேஷன்லாம் ராமர் சொல்லி அனுப்பிச்சிருக்கார் ஹனுமார்கிட்ட. அதை வந்து பார்க்குறார், மேட்ச் பண்ணிட்டார், ஆஹா இதுதான் சீதை அப்படின்னு தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே சீதையை பற்றி பெருமையாக பேசுகிறார். அஸ்யா தேவ்யா மனஸ்தஸ்மின் தசிதாஸ்யாம் பிரதிஷ்டிதம் தேனேயம் சச்ச தர்மாத்மா முகூர்த்தம் அப்படி ஜீவதி. சீதை அப்படின்னு நினச்சிருந்தோம்னா சீதை மனசில் ராமன் இருக்காராம், அதை ஹனுமார் பார்த்துருக்கார். சீதையோட மனசில் யார் இருக்கான்ற அளவுக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய சக்தி ஹனுமாருக்கு இருந்தது. ராமனுக்கு கேட்கவே வேண்டாம், அவர் எப்போ பார் சீதை சீதைன்னு தான் சொல்லிட்டு இருக்கார். ராமரோட மனசுலேயும் சீதை இருக்கா, சீதையோட மனசுலையும் ராமர் இருக்கார், இவா ரெண்டு பேருக்கும் பெரிய வேவலன் இருக்குது அப்படின்னார். அது மட்டும் இல்லாமல் ராமர் ஒரு தப்பு பண்ணிட்டார் அப்படின்னார் ஹனுமார். லங்கையிலிருந்து என்ன, லங்கைக்கு போய் கட்சி மாறிட்டாரா, ராவணன் கட்சி மாறிட்டாரா, என்ன இது அப்படின்னா, இப்போ ஏற்பட்ட சீதையை விட்டுட்டு ராமரால் எப்படி உயிரோடு இருக்க முடிஞ்சுது, செத்து போயிருக்க வேண்டாமா ராமர் அப்படின்னு. துஷ்கரம் குருதே ராம ஹீனோய தனயா பிரபு தாரயத் தியாத்மனோதேகம் ந சோகேன அவசீததி. சீதா அன்னைக்கு கடத்தின் போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே இவர் பிராணனை விட்டுருக்க வேண்டாமோ, சீதை இல்லாமல் அவரால் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் பதில் சொல்கிறார். என்ன அப்படின்னா, திருப்பி அந்த சீதையோட சேர்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக ராமன் உயிரோடு இருக்கார் அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல்
சீதையை பார்த்தா எப்படி இருக்குன்னா, ராஜ்யம் வா திரிஷுலோகேஷு சீதா வா தனகாத்மஜாம், திரைலோக்கிய ராஜ்யம் சகலம் சீதாயான் ஆப்னயாத்கலாம், மூணு உலகத்து ராஜ்யமா சீதையா அப்படின்னு இந்த எடை போடுற மிஷின் இருக்கு ரெண்டு பக்கத்துலையும். மூணு உலகத்தையும் இந்த ஒரு பக்கம் வச்சு சீதையோட சீதையை கூட முழுசாக வைக்க வேண்டாமா, சீதையோட நகமணி ஜோதி கூட இந்த மூணு உலகம் தாங்காது, அப்பேற்பட்ட சீதையை இவர் இழந்துட்டு இருக்காரு, இப்பேற்பட்டவர் தான் சீதைன்றதர் ஹனுமார் அங்கே போய் புரிஞ்சின்றார். துல்லியசீல வயோபிருத்தாம் துல்லியாபிதன் லக்ஷணம் ராகவோர்ஹதி வைதேகிம் தம்சேயம் சிதேக்ஷணம், ரெண்டு பேருக்கும் துல்லியமாக இருக்குது. என்னென்ன துல்லியமாக இருக்குது அப்படின்னா, வயசு துல்லியமாக இருக்குது, இவருக்கு இவா தான் மேட்ச் அப்படின்ற மாதிரி ஏஜ் வைஸ் ரெண்டு பேரும் நல்ல மேட்ச். வயோபிருத்தம் துல்லியாபிதான லக்ஷணம், பக்தாவை ரட்சிக்கிறதுல ரெண்டு பேரும் ஈக்குவலாம். இன்னும் ஈக்குவல்னு சொல்கிறத காட்டிலும் சீதை ரட்சணம் பண்ணுறது ஜாஸ்தி, மேலே பார்க்க போகிறோம் என்ன ரட்சணம் பண்ணா அப்படின்னு. ராகவோர்ஹதி வைதேகிம், ஆனால் ராமர் ஒரு விஷயத்தில் தோற்று போயிட்டாராம் ரெண்டு பேர் அந்த மேட்சில், என்ன அப்படின்னா தஞ்சேயம் சிதேக்ஷணம், ராமர் ராமருக்கும் கண் அழகு, ஆனால் சீதையோட கண்ணழகுக்கு முன்னாடி ராமருக்கோட கண்ணழகு அவுட்டான். ஏன்னா இவன் என்ன பியூட்டி பார்லர்லாம் போயிட்டு இருந்தாலும் இல்லையா, சுபாவமாகவே சீதையோட கண்ணுன்றது ராமர் கண்ணை அழகு காட்டிலும் ஜாஸ்தியான். இதுக்கு ஒரு கதை சொன்னால் புரியும், ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதன் ரங்கநாயகி தாயார்னு பெருமாள் தாயார் பேர் எல்லாருக்கும் தெரியும். அந்த ரங்கநாதன் பகல்பத்து உற்சவத்தில் 10வது நாள் தாயார் திருக்கோலம் போட்டு பேர், தாயார் திருக்கோலத்தை சாத்திப்பேர். அப்படி இருக்கிறச்சே பட்டர் அப்படின்னு ஒரு ராமானுஜ சம்பிரதாயத்தை சேர்ந்த பட்டர், பட்டர்னா அர்ச்சகா அந்த பட்டர் இல்லை, பட்டர்னு அவருக்கு திருநாமம், கூரத்தாழ்வானோட குமார் அவர் பேர். அவர் போனார், அவருக்கு தாயார்கிட்ட தான் ரொம்ப பிரீத்தி ஜாஸ்தி, பெருமாள் கூட செகண்டு தான், முதல்ல போய் தாயாரை தான் சேவிப்பார், அப்புறம் தான் போய் பெருமாளை சேவிப்பார். அப்போது இந்த 10வது நாள் பகல் 10 அன்னைக்கு 10வது நாள் இன்றைக்கி போய் சேவிச்சாலும் ரங்கநாயகி தாயாரோட திருக்கோலத்தை ரங்கநாதர் சாத்தின்னு இருப்பார். அன்றைக்கி மாறு வேஷம் அவருக்கு, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அன்றைக்கி. அதனால் அப்படி தாயார் திருக்கோலத்தில் இவர் வருவார். வரச்சே பட்டரை கேட்டாராம், என்ன எப்படி மேக்கப்லாம் நல்லா இருக்கா, நான் தாயார் மாதிரி இருக்கேனா, எப்படி எல்லாம் 100% பக்காவாக இருக்கேனா தாயார் மாதிரி அப்படின்னு இவர் கேட்டாராம். எல்லாம் ஓகே பர்ஃபெக்ட், நான் கூட கொஞ்சம் ஏமாந்துட்டேன், தாயார் தான் புறப்படாருதோ அப்படின்னு வச்சு அப்படின்னாராம். ஆனால் ஒரு விஷயத்தில் மாட்டின்ட்டீர் அப்படின்னாராம். என்ன அப்படின்னா, என்ன தான் நீர் மேக்கப் போட்டிருந்தாலும் கண்ணழகு எங்கள் அம்மா மாதிரி வரல, நீர் அவுட் அதில் ஒழுங்காக செட்டாகல உங்களுக்கு. ஏன்னா சுபாவமாகவே என் தாயாருக்கு கண்ணில் கருணை ததும்புமா, பெருமாளுக்கு அப்படி இல்லை, ஒரு கண்ணில் கருணை ததும்பினாலும் இன்னொரு கண்ணு பண்ணுற தப்புக்கெல்லாம் தண்டனை கொடுக்கலான்னு பார்ப்பாராம். அதனால்தான் ஆண்டாள் சொல்கிறச்சே, செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அப்படின்னு. திங்கள்னா சந்திரன், ஆதித்யன்னா சூரியன், பெருமாளுக்கு ஒரு கண்ணு சந்திரன் ஒரு கண்ணு சூரியன், ஆனால் எங்கள் தாயாருக்கு அப்படி இல்லை, ரெண்டு கண்ணிலும் ஐஸ் தான் வருஷிக்குமே தவிர நீர் அந்த கண்ணழகில் மட்டும் தோத்துட்டே பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி அமிச்சிட்டார் ரங்கநாதருக்கு. அந்த மாதிரி சீதையோட சீதை தானே ரங்கநாயகி தாயார், ராமன் தானே ரங்கநாதன், அதனால் அவர் கண்ணில் தோத்துட்டார்னு ஹனுமாரும் சொல்கிறார். பெட்டர் சொல்கிறதுக்கு முன்னாடி ஹனுமார் சொல்லிட்டார். அப்புறம் பார்த்தா சரி இப்போ இவள்கிட்ட என்ன பேசுறது என்னன்னு தெரியலையே, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யோசித்தார். யோசிச்சது மட்டும் இல்லாமல் இவள்கிட்ட பேசினோம்னா எந்த லாங்குவேஜில் பேசுறது நம்ம, இவள்கிட்ட முதல்ல பேச ஆரம்பிக்கிறச்சேவே எப்படி பேச ஆரம்பிக்கிறது, புதுசாச்சே நம்மளுக்கு ஸ்திரீகிட்ட பேசிடலாம் வழக்கம் இல்லையே, முன்னாடி வேறு யாரான இருந்தாலும் ஈஸியாக போய் பேசிடுவா, நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் பேசினது கூட கிடையாது பொம்மநாட்டிக்கிட்ட அப்படின்னு யோசிக்கிறார். யோசித்த உடனே பெரிய சப்தங்கள்லாம் கேட்குறது, சங்கநாதம் பேரிநாதம் நூபுரம் சலங்கைகள்லாம் சத்தம் கேட்குறது. யார் அப்படின்னு பார்த்தா ராவணன் வரானா, விடிய காலத்தால் வேலை 3 மணி 4 மணி இருக்கும், அதோ அந்த சமயத்தில் ராவணன் வரானா. எதுக்கு அப்படின்னா நாமெல்லாம் விடிய காலத்தால் எழுந்து விஸ்வரூப சேவை பெருமாளை போய் சேவிக்கிறதுக்காக போவோம், ஆனால் ராவணன் பாருங்கள் வாகனத்திலேயே லக்ஷ்மி மகாலட்சுமியை வச்சுட்டு விஸ்வரூப சேவைக்காக வரான் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவாள். வரானா, வரச்சேவே ஸ்திரீகள் அவனோட பரிவாரங்கள் பொம்மநாட்டியெல்லாம் சாமரம் போட்டுண்டும் கொடையை பிடிச்சிட்டும் வராடா, தீவிட்டி பிடிச்சிட்டு இப்படி வரான் அசோகவனத்துக்கு சீதையை பார்க்கணுங்கிறதுக்காக. தத்தோ திருஷ்டைவ வைதேகிம் ராவணம் ராட்சதாதிபம் பிராவேபத வராரோகா பிரபாத்தே கதலீயதா அப்படின்னு. சீதைக்கு தெரிஞ்சிடுது ராவணன் தான் வரான், ஏன்னா டெய்லி வழக்கம் அப்படின்ட்டு காத்தால வந்து படுத்துவான் அப்படின்னு. வரச்சேவை அவள் எப்படி இருந்தானா, பிரபாத்தே கதலீயதா, பெரிய காற்றுல வாழை மரம் நிற்காது கீழே விழுந்துடும் அந்த மாதிரி சீதை ஏற்பட்ட ஒரு பெரிய சூறாவளி, ராவணன் என்ற சூறாவளி வரப்போகிறதேன்னு தான் பயந்துட்டே இருந்தாலும் மாம் திருஷ்டுவா நாகனா சோறு சொல்கிறான் ராவணன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். பேச ஆரம்பிக்கிறச்சவே ரொம்ப வல்கராக பேசுகிறான்னு சொல்லணும், தாயார்கிட்ட போய் பேசுகிற பேச்சா அப்படின்னா, என்னை பாருமா எதுக்கு உன்னோட புடவையினாலும் உன்னோட உடம்பை மறைச்சிக்கிற, நான் தானே வந்திருக்கேன்,
நீ என் கூடையே சந்தோஷமாக இருக்கலாம், எனக்கு மமாக்ர மகிஷி பவ, எனக்கு அக்ர மகிஷியாக இருக்கலாம், நீ உன்னை மூணாவது நாலாவதெல்லாம் வச்சுக்க மாட்டேன், என்னோடய ப்ரைம் ஒய்ஃப் நீ தான், குவீன் நீ தான், உன்னை குவீனாக ஆக்கிடுறேன் அப்படின்லாம் சொல்கிறான். சொன்னதுக்கப்புறம் நீ இங்கே இருக்கு, இங்கே இல்லை, இங்கே இல்லாத சொத்து என்ன உனக்கு, இங்கே உனக்கு என்ன தான் சுகம் இல்லை, நீ கேட்குறது எல்லாமே கிடக்கும், உனக்கு இங்கே எல்லாரும் அடிமையாக வேலை பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கா, நீ ஒரு வார்த்தை ஓகேன்னு சொல்லிட்டா போகிறோம், நான் உன் கால் கீழே கிடப்பேன் அப்படின்லாம் சொல்கிறான். சொன்னது மட்டும் இல்லாமல் உனக்கு என்ன ரத்னங்கள் வேணுமா, கோமேதகங்கள் வேணுமா, சொர்ணம் வேணுமா, என்ன வேணும்னு நீ கேளு, இல்லை பனாரஸ் பட்டு தான் வேணுமா சொல்லு, வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், இல்லை மாங்காய் பார்டர் போட்ட புடவை வேணுமா, இல்லை இப்போ நவரத்ன ஹாரம் வேணுமா, என்ன வேணும்னு நீ கேளுமா, நான் உனக்கு எதாக இருந்தாலும் பண்ணுறதுக்கு ரெடி, உனக்கு மட்டும் பண்ணுறதுக்கு இல்லை, உங்கள் அப்பாவுக்கும் எதானே கொடுக்கணும் அப்படின்னா கூட மாதம் மாதம் கொடுத்து அனுப்புகிறேன், ஜனகாய பிரதாசியாமி தவஹேத்தோர் விலாசினி அப்படிங்கிற சொன்னோடனே சீதா இதெல்லாம் எப்படி பார்த்தா அப்படின்னா, ஏதோ நம்ம மாற்று குழந்தைங்கள்லாம் ஸ்கூலில் போய் கெட்ட வார்த்தை கற்றுன்னு வந்ததுன்னா அம்மா எப்படி பார்ப்பாளோ அந்த மாதிரி பார்த்தாலும், சார் நம்ம ஏதோ தெரியாத கற்றுன்னு வந்துடுது, ஏன்னா அவளுக்கு இப்போ தண்டனை கொடுக்கணுன்ற மாதிரியான புத்தியே கிடையாது, தாயாரையும் ஈஸ்வரி அப்படின்னு சொல்கிறது தான் சம்பிரதாயம், பகவான் எப்படியோ அதே மாதிரி தான் தாயார். அப்போது தேசிகன் எல்லாத்துக்கும் ஈக்குவல், தாயாருக்கு என்ன பெருமாளுக்கு என்னென்ன சக்தி உண்டோ தாயாருக்கு உண்டுன்ட்டார், ஆனால் ஒன்றே ஒன்று கிடையாதுன்ட்டார், என்ன அப்படின்னா அவளுக்கு அனுகிரகம் ஈம் வந்தே நித்தியம் அஜாத நிகிரகம், அவளுக்கு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்க தெரியும், ஆனால் ஒன்றே ஒன்று தெரியாது என்னன்னா நிகிரகம் பனிஷ் பண்ணுறதுக்கே தெரியாது தாயாருக்கு. அந்த மாதிரி சீதை அப்படி இருக்கா, அப்போ இந்த மாதிரி வந்து பேசுகிறதே இவள் என்ன ரிப்ளை பண்ணலான்னு தெரியறதுக்கு முன்னாடி திருணமந்தரத்கிருத்வா பிரத்யுவாச்ச சுச்சிஸ்மிதா, புல்லு எடுத்து முன்னாடி போட்டாலும், இந்த புல் எடுத்து முன்னாடி போட்டு பேசினா அப்படின்னு சுச்சிஸ்மிதா சிரித்தாலும் ஒரு சிரிப்பு, எதுக்கு சிரித்தான்னு ஏதோ வளர்றது பேர் பைத்தியம் லோஃபர் அப்படின்னு நினச்சி இந்த புல்லை போட்டுட்டு சிரிச்சாலும், இந்த புல் எடுத்து முன்னாடி எதுக்கு போட்டாங்கிறதுக்கு நிறைய வியாக்கியானம் இருக்குது, ஞாபகம் வரதெல்லாம் சொல்லிட்டு வரேன். எதுக்கு புல் எடுத்து முன்னாடி போட்டுட்டு பேச ஆரம்பித்தா அப்படின்னா, புல் எதுக்கு எடுத்து முன்னாடி போடணும் அப்படின்னா, என்ன தான் இருந்தாலும் வந்திருக்கிறவன் ராஜா, இவகிட்ட சேர் கீரெலாம் இல்லை, இது வந்து வந்து உட்காந்து தொலையணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆசனத்துக்காக புல் எடுத்து போட்டாலும், திருணமந்தரதகிருத்வா இத்தனை நாள் ஏதோ வளரின்னு இருந்தான், எனக்கு வந்து நீ நான் உனக்கு அடிமையாக இருக்கேன், எனக்கு ஒத்துன்று நீ அப்படின்லாம் பேசினாலே மிருகத்துக்கு தான் அம்மா கொண்டாட்டி தங்கச்சி அக்கா அப்படிங்கிற வித்தியாசம்லாம் தெரியாது, மிருகம்தான் அப்படி பழகும், மிருகமாக இருக்கிற உனக்கு மிருகத்துக்கு என்ன ஆகாரமோ அதுதான் போடணும், திருணமந்தர தக்கிருத்வா புல்ல போடுறேன்டா புல்லை சாப்பிடு அப்படின்னு போட்டாடும். இன்னொன்று, அதாவது ஸ்திரீ நியமத்தில் இருக்கிறவாள்லாம் இன்னொரு பரபுருஷனை பார்த்து பேசக்கூடாது, இன்னொரு புருஷனை பார்த்து பேசக்கூடாது, ஏதாவது ஸ்க்ரீன் போட்டுட்டு பேசணும் அப்படின்னு ஒரு நியமம் உண்டு அவளுக்கெல்லாம். இங்கே லங்கையில் போய் எங்கே இந்த ஸ்க்ரீன் எல்லாம் தேடுறது, அதனால் ஸ்க்ரீன் இல்லையேன்னு சொல்லி உனக்கும் எனக்கும் நடுவில் ஏதானு ஒன்று இருக்கட்டும்னு சொல்லி புள்ள போட்டாளாம் திருணமந்தரதகிருத்வா. என்னவோ சொன்னியே ரத்னங்கள்லாம் கொடுக்குறேன், நவரத்ன கல்லெல்லாம் கொடுக்குறேன், ஜிஆர்டியிலேருந்து போய் என்ன வேணுமோ வாங்கி தரேன் அப்படி இப்படின்லாம் சொன்னியே, ஸ்வயம் மகாலட்சுமியாக எனக்கு இருக்கிற எனக்கு நீ சொல்கிற இதெல்லாம் புல்லுக்கு சமானம்னு சொல்லி புல்லை முன்னாடி போட்டாலும் திருணமந்தரதகிருத்வா, எங்கள் அப்பாவுக்கு கூட பைசா அனுப்புகிறேன்னு சொல்லியே, அவர் ஏற்கனவே மிதிலிக்கு ராஜா, அவர் நீ அனுப்புகிற பைசாவெல்லாம் புல்லா மதிப்பார் திருணமந்தரதகிருத்வா. இன்னொன்று சொன்னான் ராவணன், ராமனை கட்டிட்டு நீ என்ன சுகத்தை அனுபவிச்ச, ராஜ்யமும் இல்லை காட்டில் வாசம், அவன் இப்போ இருக்கானா இல்லையான்னு கூட தெரியாது, அவனையே நினச்சிட்டு இருக்கியே அவனை மறந்துடு அப்படின்னியே. அப்போ ஏற்பட்ட ராமன் ஈஸ்வரன் அவர் நீ இல்லை இருக்க மாட்டாருன்னெல்லாம் சொன்னதெல்லாம் புல்லாக நான் மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருணமந்தரதகிருத்வா, ராமனால் இங்கே வரவே முடியாது, அவனுக்கு பராக்கிரமமே கிடையாது அப்படின்னு சொன்னியே. அந்த ராமன் ஒரு நாள் நான் படுத்துட்டுருக்கிறச்சே காக்காசுரன் ஒரு காக்கா என்னை வந்து குத்திடுத்து, என்னோடய மாரில் ரத்தம் வந்துது, வந்த உடனே ராமர் கையில் அப்போ வில்லு அம்பல்லாம் இல்லை, ஆனால் அந்த காக்காவை எதானே பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு பக்கத்தில் இருந்த புல்லை எடுத்து அனுப்பிச்சார், அது பிரம்மாஸ்திரமாக மாறிடுது, அதில் அன்னியிலேருந்தால் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற பழமொழியே வந்திருக்கணும். அப்போ ஏற்பட்ட புல்லையே எடுத்து அடித்தவர் அவருக்கு என்ன பராக்கிரமம்னு கேட்குறியே, அவர் முன்னாடி நீ புல்லா அவர் உன்னை புல்லா பார்ப்பார்னு சொல்லி புல் எடுத்து முன்னாடி போட்டாலும் திருணமந்தரதகிருத்வா. இந்த பேர்பட்ட சமுத்திரம் இருக்குது, ராமன் எப்படி அவ்வளோ தூரம் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி வரணும், நடுவில் இவ்வளோ பெரிய அகழி சமுத்திரம்னு ஒரு பெரிய தடுப்பு இருக்கு, எப்படி வருவார் ராமன் கேட்டியே, அன்னைக்கு நிசிம்மாவதாரத்தில் தூண்லேருந்து வந்தவன் இன்னும் துரும்புலேருந்து வந்துடுவான், ஜாக்கிரதையாரு திருணமந்தரதகிருத்வா பிரத்யுபாச்ச சுச்சிஸ்மிதா சிரிச்சாலும்
எதுக்கு சிரிச்சா அப்படின்னா, இது ஒரு சம்பிரதாயத்தில் ஒரு கதை சொல்கிறது வழக்கம். ராம சீதாராமன் கல்யாணம் ஆரச்சே சிவன் வந்தாராம். சிவன் வந்து அனுகிரகம் பண்ணாராம். மொய் எழுதுறதுன்னு சொல்கிறாமோ இல்லையோ, இந்த மாதிரி இவர்கிட்ட என்ன, நான் சிவன் சொன்னாராம், என்கிட்ட ஒன்றும் கிடையாது, மான்மொழி இருக்குது, அது கொடுத்தா அவனுக்கு யூஸ் ஆகாது, என்கிட்ட இந்த பட்டு புடவை கிட்டு போடலாம், நானே சுடுகாட்டில் இருக்கிறேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் என்கிட்ட பைசா இல்லை, ஐசா பைசா கிடையாது, பாம்பு இருக்குது, பாம்பை கொடுத்தா பயமூத்திரன்றுவா, மான் தோல் இருக்குது, புலித்தோல் இருக்குது, இதெல்லாம் உனக்கு செட்டே ஆகாது, அதனால் என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயத்தை தரேன், நான் வந்து ஒரு அசுரனை சிரித்தே எரித்தேன், அதனால் அந்த சிரிப்பு என்கிட்ட இருக்க அந்த சிரிப்பை அவனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சீதை கிட்டே அந்த சிரிப்பை கொடுத்தாரான். அசுரன் பேர் ஞாபகம் இல்லை, மன்மதன் தான், காமன் அப்படிங்கிறவன் தான் மன்மதன். அந்த மன்மதனை சிவபெருமான் சிரித்தே எரித்தார். அவருடைய சிரிப்புனாலே அக்னி வந்தது, அந்த அக்னி வந்து அந்த மன்மதனை கொளுத்தித்து அப்படின்வா. அந்த சிரிப்பை தர நீ வச்சுக்கோ, எப்பயான யூஸ் ஆகும் உனக்கு, பின்னாடி என்னைக்கான யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாரான். அந்த சிரிப்பை இன்றைக்கி சிரித்தாராம். இன்றைக்கி சிரித்தப்போ அன்றைக்கி நெருப்பு வந்து எரிச்சு தோல்வியோ, அதே மாதிரி லங்கா பின்னாடி எரிய போகிறது இன்றைக்கே, ஹனுமார் வாலில் தீயை வச்சு எரிக்க போகிறேன், அதனால் அந்த சிரிப்பு சிரித்தாடாம், சிரிச்சுட்டு பேசினாடாம், முட்டாள் மாதிரி பேசுகிறிய, இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, உங்கள் காத்தில் உன் மனைவியோட நீ சந்தோஷமாக இருக்கணுமே தவிர பிறர் மனைவியை கடத்தின்னு வர்றதுங்கிறது தர்மம் ஆகாது, அதனால் உங்கள் ஊரில் சத்துக்களே இல்லையான்னு, உங்கள் ஊரில் ராமாயண உபன்யாசம் பண்ணுறவாளே இல்லையா, அவள் உபன்யாசம் பண்ணால் போய் கேளு, நல்லது என்ன அது கெட்டது என்னன்றதை கேளு. இஹசந்தோனவாசந்தி சதோபானானு வர்த்தசே ததாபி விபரீதா தே புத்திராச்சார வர்ஜிதா. இந்த ஊர்லேயும் சத்துக்கள் இருப்பா, எல்லா ஊர்லேயும் நல்லவான்றவா இருப்பா, அவா கிட்ட போய் நல்லதை கேட்டு நாமளாக தான் போய் தெரிஞ்சிக்கணுமே தவிர அவள் நம்ம மாத்துக்கெல்லாம் வந்துட்டு இருக்க மாட்டா. உபன்யாசம் அரக்கோணத்தில் நடக்கிறது, கோயில் நடக்கிறதுன்னு நாம தான் போய் கேட்கணும். உபன்யாசம் பண்ணுறவர் எல்லா ஆத்திலையும் எல்லாம் வந்து பண்ணிட்டுருக்க மாட்டார். அதனால் நீ தான்ப்பா போய் சத்துக்களை நாடி நல்ல விஷயத்தை கேட்டுக்கணுமே தவிர உனக்கு வந்து யாரும் விஷயம் சொல்லிக் கொடுக்க மாட்டா. அது மட்டும் இல்லாமல் ராமனை பற்றி என்ன நீ நினச்சின்னு இருக்க, நீ வந்து தப்பாக நினச்சிக்காத. இப்போ வேணால் இப்போவும் ஒரு ஐடியா சொல்கிறேன், என்னை அழிச்சுட்டு போ, ராமன்கிட்ட போய் என்னை உற்று, உன்னோட உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நான் பார்த்துருக்கேன், உன் உயிர் போகாது. மித்திரமோபேகியம் கர்த்தும் ராமஸ்தானம் பரீப்சதா. என்னை எப்படியான ராமர்கிட்ட அழிச்சுட்டு போ, நான் உனக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். பிரசாதயஸ்வத்வம் சைனம் சரணாகதவத்சலம் மாம்சாஸ்மை பிரயதோ பூத்வா நிர்யாதைது மர்ஹசி. அப்புறம் சொல்கிறா, என்னை அழிச்சுட்டு போ, நான் உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன், ராமர் கோவப்பட மாட்டார், இதான மைனர் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு உன்னை தப்பிச்சு உன் உயிருக்கு பாதுகாப்பு கொடுத்துருவார் அப்படிங்கிறா. அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லாமல் ராமர் யாரு தெரியுமா, விதித சகி தர்மஜா, தர்மம் தெரிஞ்சவன், நீ போய் என் உயிர் உயிர் பிச்ச போடுன்னு கேட்டா சரணாகத்தின்னு பண்ணிட்டா கையே விட மாட்டான் ராமன் அப்படின்ன உடனே, விதித சகி தர்மஜா சரணாகத வத்சலகான்னு சொல்ல, சரணாகதால வத்சலம் காப்பாத்துறது மட்டுமே தான் ராமருக்கு ஒரே ஒரு வேலை அப்படின்ன உடனே, ராவணன் வந்து சீதை ஒரு பார்வை பார்த்தானா, என்னது நான் ராஜா, அவன் ராஜா கூட கிடையாது, காட்டில் வாசிக்கிற வனவாசம் பண்றவன், அவன்கிட்ட போய் என்ன சரணாகதி பண்ணுன்னு சொல்றியா அப்படின்ன உடனே, அப்படி இல்லைப்பா நான் அப்படி சொல்லலை, தேன மைத்ரி பவத்து தே, மித்திரனாயிட்டு ஃப்ரெண்ட் ஆகிடுப்பா, அவனோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ, கையை கொடு, நீ போய் காலில் உள்ளவனை ஷேக் ஹேண்ட் பண்ணு, அவன் அதையே சரணாகதியாக தான் எடுத்துப்பான், அதனால் அப்பேற்பட்ட ராமன் உன்னை காப்பாற்றிடுவான், நான் போய் ரெக்கமெண்டேஷன் வேறு பண்ணுறேன், அதனால் உனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னு சொல்கிறான் சீதா ராவணன்கிட்ட. ராவணன் கோபம் வந்துடுது, என்ன என்ன போய் சரணாகதி பண்ணுன்றியே, நான் எப்பேற்பட்ட வந்து லங்கேஸ்வரன், சும்மா சாதாரண ஆசாமி கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே, இவ ராமன் பிரபாவம்லாம் பேசினதுனால ராவணனுக்கு கோபம் வந்துடுது, அவன் போய் ராமாயண உபன்யாசம் பண்ணால் அவன் பிடிக்குமான்னு அவனுக்கு, அதனால் அவனுக்கு செட் ஆகலைன்னு சொல்லி பக்க ஒரு வாள் வச்சுட்டு இருந்தான் கையில், அதை எடுத்து சீதையை விரட்டினான். விரட்டினாலும் தானிய மாலினி அப்படின்னு ராவணனோட இன்னொரு ஒய்ஃபு, அவள் தடுத்தா எல்லாம் கொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். சொல்லின உடனே, உனக்கு 2 மாத காலம்தான் டைம், அதுக்குள்ளே நீ என் வசம் வந்துடணும், இல்லைன்னா உன்னை கார்த்தால வேலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உன்னை வெட்டி போட்டு தளிக பண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்துருவேன், ஃப்ரை, ஹியூமன் ஃப்ரை, பன்னீர் ஃப்ரை, மஷ்ரூம் ஃப்ரை மாதிரி உன்னை பொறிச்சு எடுத்துன்னு வந்து கார்த்தால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடுவேன், லஞ்சு கூட சாப்பிட மாட்டேன், ஏன்னா உன் சைஸ் சின்னது, அதனால் ததஸ்துவாம் பிராதராசார்ச்சே ராவணன் சொல்ல, நான் சொல்ல இதெல்லாம் லஞ்சுக்கு கூட சாப்பிட மாட்டேன், லஞ்சுக்கு எனக்கு நிறைய தேவை, நீ தவுளுண்டு தான் இருக்க, அதனால் உன்னை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முடிச்சுட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறா. சொல்கிற உடனே சீதைக்கு இந்த ராட்சசிகள்லாம் இவளை கொடுமைப்படுத்துங்கன்னு வேற சொல்லிட்டு போகிறான் ராவணன். இவ அந்த ராட்சசிகள்லாம் கொடுமைப்படுத்துகிறான், என் பேர்பட்ட ராவணன் லங்கேஸ்வரன் எவ்வளோ ஐஸ்வர்யம் இருக்கு அவங்ககிட்ட, அவனுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறியா, அப்படி என்ன உனக்கு ஆகும்னு இவாள்லாம் கேட்குறா. கேட்டது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறா அப்படின்னா,
நீ ராவணனுக்கு எப்படியான ஒத்துக்கோ, உனக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். இன்றைக்கி உங்களை உன்னை கஷ்டப்படுத்துகிற நாங்கள்லாம் உன் காலில் வந்து விழுவோம். நாளைக்கு அப்பேற்பட்ட உனக்கு ஒரு பெரிய ஹையர் போஸ்ட் கிடைக்க போகிறது. நீ என்ன கவனம் உட்காந்துட்டுருக்கே அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் சீதையை பார்த்துட்டு நீ மட்டும் ராவணனுக்கு ஓகே சொல்லலைன்னா உன் கண் மொழி அப்படியே புடுங்குவோம், உன் தசையில் செக்கு இழுப்போம், உன் ரத்தத்தை அப்படியே பருக்குவோம் அப்படின்லாம் மிரட்டுறா. இப்படிலாம் கொடுமையான வார்த்தையெல்லாம் இருக்குன்னே சீதைக்கு தெரியாது. அப்பேற்பட்ட சீதை ராஜகுமாரி கஷ்டப்படுறான்றதை தாண்டி பக்கத்தில் இருக்கிற அவள்லாம் பார்க்குறதுக்கே பயமாக இருக்குமா? ஒரு ஒரு ராட்சசிகளுக்கும் ஒரு கண்ணு மட்டும்தான் ஒருத்திக்கு இருக்குமா? ஒத்திக்கு ஒரு காது தலை மேலே இருக்கும், ஒருத்தி குதிரை மாதிரி இருப்பாளாம். இந்த மாதிரி ராட்சசிகள்லாமே பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருப்பாள். பயங்கரமாக இருக்கிறவாள்லாம் பயங்கரமான வார்த்தையை சொன்னால் எப்படி இருப்பா அப்படின்னு சொல்கிறான் சீதா. ஆனாலும் சொல்லா, தீனோவா ராஜ்யஹீனோவா யோமே பர்த்தா சமயகுரு தம் நித்தியம் அனுரக்தாஸ்மி யசா சூரியம் சுவர்ச்சலா. என் ஆத்துக்கார் காட்டிலேயே வனவாசம் பண்ணுறவராக இருக்கட்டும், ராஜாவாக இருக்கட்டும், அவர் எப்படி இருந்தாலும் அவர் தான் எனக்கு குரு, அவர் தான் எனக்கு பர்த்தா, அவர் தான் எனக்கு ஹஸ்பண்டு, வேறு யாரையும் நான் போய் பார்க்கணும், இது பார்க்க ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்கிறான். சொல்லிவிட்டு இப்போ இதெல்லாம் ஹனுமார் மரத்துலேருந்து பார்த்துட்டுருக்க, அவர் எப்படி இருந்தார் அப்படின்னா, அவலீனஹா ச நிர்வாக்கியா ஹனுமான் சிம்சுபாத்ருமே. அவரால் பேச முடியல, என்னடா இது இப்படி நடக்கிறது போய் சீதைக்கு, இவாளெல்லாம் ராட்சசாடலாம், இந்த ராட்சசிகள்லாம் கொண்டுடலாமான்லாம் நினச்சாராம். ஆனால் அவரால் அந்த சமயத்தில் எதுவும் பண்ண முடியல. உட்காந்து நம்ம விஷயத்தை பார்ப்போம் முதல்ல அப்படின்னு சொல்லி உட்காந்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் சீதை இவாளெல்லாம் ரொம்ப குடும்பப்படுத்திக்கிட்டே இருக்காள். இதே மாதிரி எதையான பேசு, எதையான ஒத்துக்கோ, ராவணம் பஜ பர்த்தா, இவாளெல்லாம் திட்டுறது கூட பரவாயில்லையா, ராவணனுக்கு ராவணன் நீ ஹஸ்பண்டுன்னு ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு சொல்கிறது தான் சீதைக்கு முள்ளு தைக்கிற மாதிரி இருந்துதான் மனசில் சொல்லிகிட்டே இருக்கா. சொன்னதுக்கப்புறம் திரிஜட்டா அப்படிங்கிற ஒருத்தி நடுவில் தூக்கத்துலேருந்து எழுந்தாலும் விடிகாத்தால் தூக்கம், தூக்கத்துலேருந்து எழுந்த உடனே சொன்னாலும் யாரும் சீதையை தொந்தரவு பண்ணாதீங்கடி, அவளை திட்டாதீங்கோ, நான் ஒரு கனவு கண்டேன் இப்போது அப்படின்னா, என்ன கனவுன்னு சொல்லி எல்லா ராட்சசிகளும் சுற்றி உக்காந்துட்டுருந்தான் கதை கேட்குறதுக்கு. ராமன் யாருன்னு நினச்சிங்கோ அவன் தான் சாட்சாத் விஷ்ணு. அவன் வந்து இங்கே லங்கையில் ராவணனெல்லாம் சம்ஹாரம் பண்ணிவிட்டு ஜெயிச்சு விஜயராகவனா ஜெயராமனாக நிற்கிறான். அப்பேற்பட்ட ராமன் பக்கத்துலேயே லக்ஷ்மணன்றவன் சாமரம்லாம் போட்டுருக்கான். ஒரு பெரிய யானை, சதுர்தந்த யானை, அந்த யானை மேலே ராமன் உட்காந்துட்டுருக்கான். பக்கத்தில் யாருன்னு பார்த்தா அது இங்கே இருக்காளே அந்த சீதை தான், மகாலட்சுமி ஸ்வரூபத்தில் உட்காந்துட்டுருக்கா. அவள் ரெண்டு பேருக்கு பின்னாடி லக்ஷ்மணர்ன்ற சாமர கைங்கரியமும் கொட கைங்கரியமும் பண்ணிட்டுருக்க. சரி நம்ம ராஜா அப்படின்னு ஒருத்தி கேட்டாலும் நம்ம ராஜா கதையே வேறு. அவனுக்கு மொட்டையெல்லாம் அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி எல்லாம் குத்தி யமலோகத்திலேருந்து ஒருத்தி வந்து ஒரு ஸ்திரீ தான் அங்கேயும் ஒரு ஸ்திரீ தான் வந்து அழிச்சுட்டு போகிறாள். ஏன்னா இவன் நிறைய ஸ்திரீக்கு தொந்தரவு கொடுத்துருக்கான் நிறைய பெண்களுக்கு. அதனால் பொன் ரவுடியாக இருக்கிற யமலோகத்திலேருந்து இருக்கிறவாளே வந்து இவனை தரதரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போகிறாள். அப்போ இங்கே யார் ராஜா அப்படின்னு கேட்குறானா, இங்கே ராஜாவாக இருக்கிறதே வேறு, விபீஷணன்னு நம்ம ராவணனோட தம்பி இருக்காரு அவர் தான் ராஜாவாக இருக்கார், கும்பகர்ணன் ராவணன் ராவணனுடைய பையன் இந்திரஜித் எல்லாரையுமே யமலோகத்துக்கு கழுதையில் இழுத்துட்டு போகிறான் எல்லாரும். அதனால் அப்பேற்பட்ட கனவை பார்த்தேன், இனிமேல் சீதைக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டாம், சாது இருக்கோ, ராகவாத்தி பயம் கோரம் அப்படிங்கிற ராகவன் ஜெயிச்சிட்டாருன்னா, ராமன் நாளைக்கு ஜெயிச்சிட்டாருன்னா நம்மளெல்லாம் தொந்தரவு கொடுத்துவார், நம்ம இப்போலேருந்தே இவளுக்கு கை சேர்க்க ஆரம்பிப்போம் அப்படின்னு திரிஜட்டை சொன்னான். சொன்ன உடனே இவ தான் நம்மளுக்கு அப்போ காப்பாத் உறுதுணையாக இருக்க போகிறான், நம்மளெல்லாம் ராவணன் வந்து அடிக்க போகிறான்னு சொன்னால் ராவணன் தான் நம்மளை சீதை தான் நம்மளை காப்பாற்ற போகிறா, அதனால் இவளை நாம் பகச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே இவாள்லாம் கொஞ்சம் சாந்தமாக ஆனால் கொஞ்சம் திட்டுறதை நிறுத்திண்டா. நிறுத்திண்ட உடனே அடுத்த சருக்கும் சீதை கதறான். இவாள்லாம் தூங்கிட்டா, தூங்கி தனியாக இருக்கிறச்சே தான் நம்மளோட ஃபீலிங்ஸ் எல்லாம் ஜாஸ்தி ஆகும். சந்தோஷமாக இருந்தால் நாலு பேரோட இருந்தால் சந்தோஷமாக இருக்கும், ஆனால் நாம் அழணும் அப்படிங்கிறப்போ யாருமே இல்லாதப்போ தான் நம்மளுக்கு அழுகை எல்லாம் தானாக வெளில வரும். அந்த மாதிரி சீதையும் ஆடுறா, சாராட்சசேந்திரஸ்ய வசோ நிஷம்ய தத்ராவணஸ்யா பிரியம பிரியார்த்தா சீதா விதத்ராச யசாவனாந்தே சிம்ஹாபிபன்னா கஜராஜகன்யா. ஒரு யானை குட்டி, குட்டி யானை, யானை யானையோட அப்பா அம்மா இவாள்லாம் சுற்றி இருக்கா. ஆனால் ஒரு நாள் இந்த யானை குட்டி எங்கேயோ ஓடி போயிடுத்து, பார்த்தா 10 சிங்கம் 15 சிங்கம் சுற்றி இருந்ததுன்னா ஒரு யானை குட்டி எவ்வளோ தவிப்பு தவிக்குமோ அந்த மாதிரி என்னோடய ராவணை விட்டு நான் வந்து இப்போது ராவணன்கிட்ட மாட்டின்ட்டு இந்த ராட்சசிகள் நடுவில் இருக்கேனேன்னு சொல்லி அழறா. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பஸ்த ஜந்தோரிவ சல்ய கிரந்தா, நான் என்ன தான் தப்பு பண்ணேன், ராமனோட காட்டுக்கு வந்தது ஒரு தப்பா, இல்லை என் பதிவிரதா தர்மத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறேனே அது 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 தப்பா. இந்த ராவணன் என்னை இவ்வளோ குடும்பப்படுத்துகிறானே, ராவணன் குடும்பம் பண்ணுறது இல்லாமல் இந்த ராட்சசிகள்லாம் என்னை குடும்பப்படுத்தின்ண்டே இருக்காளே அப்படின்னு சொல்லி கதறா. அது எப்படி இருக்குது அப்படின்னா, கர்ப்பத்தில் இருக்கிற சிசு
அது என்ன தப்பு பண்ணிட்டு அவளை அபார்ஷன் பண்ணுறாள். கர்ப்பஸ்த ஜந்தோரிவ சல்யகிருந்தா, சல்யகிருந்தன்னா இந்த சர்ஜன், அந்த சர்ஜன் தானே இந்த குழந்தைய பொண்ணு வெளில எடுக்கிறான். அந்த மாதிரி அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், நான் என்ன பாவம் பண்ணோன்னு அந்த குழந்தைக்கு தெரியுமா, அந்த மாதிரி என் நிலைமை இருக்கே அப்படின்னு சீதை புலம்புறான். புலம்புறது மட்டும் இல்லாமல் ராமனை கூப்பிடுறான். ஹா ராம ஹா லக்ஷ்மண ஹா சுமித்ரே ஹா ராம மாதா சகமே ஜனன்யா. ராமா லக்ஷ்மணா எங்கே இருக்கீங்கோ நீங்கோ, என்னோட கஷ்டத்தை கொஞ்சம் கூட பொறுத்துக்க மாட்டேங்களே காட்டில், ஆனால் நான் இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறேனே, என்னை இப்படி விட்டுட்டேடே. மகார்ணவே நௌரிக மூடவாதா, பெரிய காற்று அடித்து சின்ன ஓடை நடுக்கடலில் மாட்டின்றதுன்னா எப்படி கஷ்டப்படுவோம், அந்த மாதிரி நான் இப்போ கஷ்டப்படுறேனே அப்படின்னு சொல்கிறான். ஹா ராம சத்யவிரத தீர்க்கபாகோ, சரணாகத்தாள்னு ஒருத்தர் யாரானு உங்கள் காலில் விழுந்துட்டா அவளுக்காக உயிரை கூட கொடுப்பேடே, நான் தானே அந்த சரணாகத்தாள்லேயே முதல் ஆள், என்ன தானே கல்யாணம் கை பிடிச்சிட்டு என்ன காலம் ஃபுல்லாக காப்பாற்றுவேன்னு சொல்லி கை பிடிச்சிருந்தேட, இப்போ இப்படி விட்டுட்டேட என்ன அப்படின்னு ஃபீல் பண்ணுறா சீதை. அழறா, நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன், அனன்ய தெய்வத்மியம் க்ஷமாச்ச பூமௌச்சையா நியமே சத் நியமச்ச தர்மே, எனக்கு வேறு தெய்வம் கிடையாது, ராமன் மட்டும்தான் எனக்கு தெய்வம்னு நான் காட்டுக்கு வந்தேன், அது தப்பா இல்லை, பூமௌச்ச செய்யா நியமச்ச தர்மே, ராவணனுக்கு ஒத்துக்கலைங்கிறது என்னோட பெரிய தப்பான்னு, ஆனால் அதுக்காக பதிவிரதாத்வம் விபலம் அமேதம் கிருதம் கிருதக்னேஷ்வம் மானுஷானம், என்னோட பதிவிரதா தர்மங்கிறது எனக்கு கை கொடுக்கலையே, இப்போது கை கொடுக்கலையேன்னு சொல்கிறான். மேலேருந்து தான் கை கொடுக்க போகிறது, ஹனுமான் வந்து காப்பாற்ற போகிற தக்க சமயத்தில், அதுலேருந்தே தர்மம் அப்படிங்கிறது நம்மளை எந்த நாடும் விட்டுறாது. ஆனால் சீதை அப்படி நினச்சிட்டு அழகான், என்னோட பதிவிரதா தர்மம் கூட என்னை காப்பாற்றலையே எப்படி அப்படின்னா, கிருதம் கிருதக்னேஷ்வம் மானுஷானம், ஒருத்தருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பான் ஒருத்தர், ஆனால் அந்த ஹெல்ப்னால் அவர் பெரிய பதவிக்கு வந்திருப்பார், வந்ததுக்கப்புறம் இவரை மதிக்கவே மாட்டான், யார் இந்த முதல் படியாக இருந்தாலோ அவளை மதிக்காமல் எப்படி விடுவாளோ, அந்த மாதிரி என்னோடய பதிவிரதா தர்மங்கிறது எனக்கு ஹெல்ப் பண்ணாமல் போயிடுதே அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் சரி, ராமன் இல்லாமல் நம்மளுக்கு என்ன பெரிய வாழ்க்கை வேண்டி கிடக்கு, இவன் வேறு 2 மாத காலம்தான் நம்மளுக்கு உயிர் பிச்சை கொடுத்துருக்கான், இவன் உயிர் பிச்சை கொடுத்த காலத்தில் நாம் வாழக்கூடாது, இவன் யார் நம்மளுக்கு உயிர் பிச்சை கொடுக்கறதுக்குன்னு நினச்சிட்டு, தியக்ஷாமி திக்ஜீவிதம் அல்பபாக்யாம் அப்படின்னு சொல்லி நாம் எப்படியான உயிரை விடுறதுக்கு முயற்சிப்போம் அப்படின்னு சொல்லி உயிரை விடுறதுக்கு சீதை மனசில் தோணிடுது. இனிமேல் வாழ்ந்து நாம் என்ன பண்ண போகிறோம், ராமர் இருக்காரா இல்லையான்னே தெரியாது சீதைக்கு, ராமன் எங்கே இருக்கார் ஏது இருக்கார் இருக்காரா இல்லையான்றதே தெரியாது, அதனால் நாம் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி முடிவு பண்ணான். முடிவு பண்ணவுடனே அந்த ஊரில் விஷம் வேணுமே சாப்பிட்டு தானே போகிறதுக்கு, அதனால் சொல்கிறான் இங்கே நம்மளை கொன்னுடுவேன் கண்ணை பிடுங்கிடுவேன் திசையில் செக்கு இழுப்பேன்லாம் ராட்சசா சொல்கிறாளே, ஆனால் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறா, விஷம் கேட்டால் இல்லைங்கிறாளே, ஏன் இப்படி விஷசிய தாத்தா நகிமேஸ்தி கஷ்டிது சஸ்திரஸ்ய வா வேஷ்மணி ராட்சசி, இவாள்லாம் வெறும் வெத்து வார்த்தை தான் பேசுகிறாளே தவிர நம்மளை கொல்றேங்கிறா கொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சீதை ஃபீல் பண்ணுறா. சொல்லிட்டு என்ன யோசிச்சான்னா, நம்மளோட தலைமுடியே ரொம்ப பெருசாக இருக்கும், இதையே தூக்கு கயிறா மாட்டின்னு வேற மாற்று புடவை இல்லை மாற்று புடவையாக இருந்தால் அதை ஃபேனில் மாட்டி, ஃபேனும் கிடையாது அங்கே மரம் தான் இருக்குங்கிறதுனால இந்த பெரிய கூந்தலையே அவுத்து இதுலேயே நாம் தூக்கு போட்டுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வரா. முடிவுக்கு வரும்போதே சீதைக்கு சில சுப நிமித்தங்கள்லாம் ஏற்படுறது, சுபசகுணங்கள்லாம் ஏற்படுறது அவள் உடம்புலேயே. எப்படி அப்படின்னா, ததாகதாம் தாம் யதிதாம் அனிந்திதாம் வெபேத ஹர்ஷாம் பரிதீன மானசாம் சுபான் நிமித்தானி சுபானி பேஜினே நரம் ஸ்ரீயாகிருஷ்ண மிகோபஜீவினா. சீதையோட அதாவது பெண்களுக்கு பொதுவாக இடது பக்கத்தில் இருக்கிற கண்ணு காது மூக்கு வாய் கை தொடை கால் இதெல்லாம் துடிச்சதுன்னா நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லுவாள். ஆண்களுக்கு வலது பக்கம் மாறி துடிக்கக்கூடாது, இடது பக்கம்னா ஸ்திரீக்கு வலது பக்கம்னா புருஷாளுக்கு. எனக்கும் சுவாமி எனக்கு கூட தான் கை இப்படி துடிச்சுட்டே இருக்குன்னா அது நர்வஸ் வீக்னஸ், அது துடிப்பு கிடையாது, அது வந்து அது வயசான காலத்தில் வர்றது, அது துடிப்பு கிடையாது. துடிக்கிறதுன்னா எப்படி இருக்கணுன்றதை வேறு வால்மீகி சொல்கிற. மீனாகதம் பத்ம விவாபி தாமிரம், சீதையோட கண்ணானது இடது கண்ணானது துடிச்சுதான். எப்படி துடிச்சுது அப்படின்னா, நாம் இப்படி கண்ணை சிமிட்டுறோமே அது கிடையாது துடிக்கிறது அப்படின்னா, எப்படி துடிச்சதுன்றது முத கொண்டு வால்மீகி சொல்கிறார். அப்புறம் யாராக இருந்தாலும் எனக்கு தான் இப்போ கண்ணு துடிக்கிறது, எனக்கு ஒன்றும் சுபநிமித்தமே ஏற்படலையேன்னு வால்மீகி யாரும் கேள்வி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். மீனாகத்தம் பத்மம் விவாபி தாமரம், குளத்தில் ஒரு தாமரை இருக்குது, அந்த தாமரையை மீன் வாளால் ஒரு தட்டு தட்டிதுன்னா அது எப்படி ஒரு லிட்டில் கொஞ்சமாக அசையுமோ அந்த மாதிரி சீதையோட இடது கண்ணு துடிச்சுது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் சீதையோட இடது தொடை துடிச்சுதான், அந்த தொடை எப்படி இருந்ததுன்னா, கஜேந்திர ஹஸ்த பிரதிமச்ச பீனஹ தயோர்வயோஹோ சம்ஹதயோஷ்ச ஜாதஹ. கஜேந்திரன்னு இந்திரனோட யானைக்கு பேர், அந்த யானையோட தும்பிக்கை எவ்வளோ உருண்டு திரண்டு பெருசாக இருக்குமோ அந்த மாதிரி சீதையோட தொடை இருக்குமா, ரெண்டு தொடையும்
ரெண்டும் சேர்ந்தே இருக்குமா, ஆனால் துடிச்சது மட்டும் இடதுதோட துடிச்சு தான். எப்படி துடிச்சது அப்படின்னா, அது துடிக்கிறதுலேருந்து என்ன தெரிவிச்சுது அப்படின்னா, ராமம் புரஸ்தாத்து ஸ்திதமாக சக்ஷே, ராமன் உன் முன்னாடி தாம்மா இருக்கான், கவலைப்படாத, நீ உயிரெல்லாம் விடாத, நீ ராமனோட சேர்ந்து வசீக்கிரம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த துடிப்பு துடிச்சு தான். அதுக்கப்புறம் ஏதே நிமித்தைஹி அபரைஷ்ட சுப்ரூபு, இந்த மாதிரி நிறைய இடது கண்ணு துடிச்சுது, இடது வாய் துடிச்சுது, இடது தொடை துடிச்சுது அப்படின்லாம். இப்படி துடிக்கிறதெல்லாம் என்ன, ஏன் ஏன் இப்படி துடிச்சது அப்படின்னா, ராமன் முன்னாடி இருக்காங்கிறத தெரிவிக்கிறதுக்காக துடிச்சது. அது மட்டும் இல்லாமல் இது முன்னாடியே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கான் சீதைக்கு. எப்போ அப்படின்னா, கன்னிமாடத்துலேருந்து சீதை மிதிலையில் ராமனை முதல் டைம் பார்க்கறச்சே அவளுக்கு இந்த சுப நிமித்தங்கள்லாம் ஏற்பட்டு தான். அப்போ அதுலேருந்தே சீதை புரிஞ்சுட்டாலும் சீக்கிரமே நம்ம ராமனை பார்த்துடுவோம் அப்படின்னு. சா ராம சா வீதசோகா வியபநீத தந்திரி சாந்தஜ்வரா ஹர்ஷ விவருத்த சத்வா அசோபதார்யா வதனேன சுக்லே சீதாம்சுனா ராத்திரி நிவோதிதேன. அவளுக்கு சோகங்கள்லாம் போச்சு, இனிமேல் நாம் ராமனை அடைவோமா அப்படின்னு கேட்டாலே அதெல்லாம் அந்த சோகங்கள்லாம் போச்சு. வெபநீத தந்திரி அடைய மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாலும் இல்லையோ, அந்த டயர்ட்னஸ் போச்சான். சாந்த ஜுவரா, ஜுவரம் அப்படின்னா நம்ம பர்த்தா கூட இல்லையேன்றதே பெரிய ஜுவரமா சீதைக்கு. கொரோனான்றோமே நம்ம, அந்த மாதிரி ஜுரம் நம்மளுக்கு. சீதைக்கு என்ன ஜுரம்னா, ராமன் கூட இல்லையேங்கிற ஜுரம், அந்த ஜுரம் போச்சான். ஏன் போச்சு இதெல்லாம் அப்படின்னா, சுப நிமித்தங்கள்லாம் ஏற்பட்டது. இந்த சுப நிமித்தம் ஏன் ஏற்பட்டது அப்படின்னா, மேலே ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, அவரோட பிரபாவத்தினால எது வேணால் நடக்கும். அவர் அவர் அப்படி அப்பேற்பட்டவர் ஹனுமார். அசோபத ஆர்யா வதனேன சுக்லே சீதாம்சுனா ராத்திரி நிவோதிதேன. ராத்திரியில் சந்திரன் எப்படி பிரகாசமாக உதிச்சுட்டு வருமோ, பெரிய பௌர்ணமி சந்திரன், அந்த மாதிரி சீதையோட முகத்தில் பிரகாசம் ஏற்பட்டது அப்படிங்கிற. இத்தனை நாடி சீதையை ஹனுமார் மரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்க, ராவணன் வந்து இப்போ ஏற்பட்ட கேடு வார்த்தைகள்லாம் பேசிட்டு போயிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த ராட்சசிகள்லாம் எவ்வளோ கொடுமையான வார்த்தைகள்லாம் பேசியிருக்கா. அப்போ ஹனுமார் இதெல்லாம் மேலேந்து பார்க்கறச்சே நாமெல்லாம் என்ன நினச்சிட்டு இருப்போம், துடி துடிச்சு போயிருக்கணும்ல ஹனுமான், என்னடா இது சீதையை பார்த்து இப்படிலாம் பேசுகிறான், நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையேன்னு அழுதுருக்கணும் ஹனுமார். இல்லை இவாளெல்லாம் நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு தானே இருக்கணும். ஆனால் ஹனுமார் எப்படி இருந்தார் வார்த்தைக்கு சொல்கிறார், ஹனுமான் அபி விஸ்ராந்தா சர்வம் சுஷ்ராம தத்வதா. ஹனுமான் அபி விஸ்ராந்தா, ஜாலியாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தார் மேலேந்து. என்னடா இது ஹனுமார் உட்காந்து ஜாலியாக பார்த்துட்டு இருந்தார் நம்மளெல்லாம். ஆமாம், இந்த கதையை கேட்கறச்சே என்னடா இது, ராவணன் இப்படி வந்து பேசுகிறான், ராட்சசிகள்லாம் இவ்வளோ கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறாளே அப்படின்னு நம்மளுக்கே ஒரு துடிதுடிப்பு இருக்குது. ஹனுமார் இப்படி சாந்தராக உட்காந்துட்டு இருக்காரு, என்ன கதை அப்படின்னா, மேற்கொண்டு ஹனுமார் என்ன பண்ண போகிறாருன்னா, சீதையை சாந்தப்படுத்தணும். அதுக்கு தான் முதல்ல சாந்தமாக இருந்தால் தான் அடுத்தவாளை சாந்தப்படுத்த முடியும். நாமளே ஆ ஒன்று கத்திண்டு இன்னொருக்கவாளை போய் நீ சாந்தமாக இருன்னு சொன்னால் அது வேலைக்காகாது. அதனால் நம்ம மனசில் சாந்தி இருந்தால் தான் அடுத்தவாளுக்கு சாந்தியை கொடுக்க முடியும். நம்மளுக்கு ஞானம் இருந்தால் தான் அடுத்தவாளுக்கு ஞானத்தை கொடுக்க முடியும். அதனால் ஹனுமான் விஸ்ராந்தியாக அங்கே உட்காந்துட்டு இருந்தாராம். உட்காந்து எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் பார்த்தேன், பார்த்துட்டு யோசித்தேன், சீதைக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக சீதையோட பேசி ஆகணும். இப்போது தூதாளுக்கு ஒரு தர்மம் என்னென்னா, அங்கே இரு அங்கே என்ன இருக்குங்கிறத மொத்தமாக தெரிஞ்சுன்னு வந்து யார் நம்மளை அனுப்பிச்சி விட்டாலோ அவகிட்ட போய் மொத்தத்தையும் சொல்லணும். இப்போ ஹனுமார் என்ன என்னென்ன அனுப்பிச்சிருக்கார், ராமன் சீதையை பார்த்துட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிருக்கார். இப்போது ஹனுமார் என்ன பண்ணணும், சீதையை பார்த்தாச்சு கிளம்பி போகலாமோ இல்லையோ, அப்படி போனால் ஹனுமார் மக்கு ஃபெயில்னு அர்த்தம். இதுக்கு ஒரு கதை சொன்னால் புரியும். ஒரு ராஜா இருந்தானா, அவனுக்கு ரெண்டு மந்திரி, இந்த ரெண்டாவது மந்திரிக்கு முதல் மந்திரி மேலே காண்டு. ஏன் அப்படின்னா, இவனுக்கு ஜாஸ்தி சம்பளமானு கேட்டால் இல்லை, ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரே சம்பளம். ஆனால் ராஜா எப்போ பாரு சஜஷன் இவன்கிட்டயே கேட்குறாரு, நம்மகிட்டயே கேட்க மாட்டேங்கிறாருன்னு. அது ஒரு நாள் ராஜாக்கிட்டேயே சொன்னான் இந்த ரெண்டாவது மந்திரி, இப்போ பாரு முதல் மந்திரிக்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களே, எனக்கும் அதே மூலதானே இருக்குது அப்படின்னா. அப்படியா சரி. அங்கே ராஜா வாத்து வாசலில் ஒரு அரேபியன் குதிரை வந்து நின்றுத்தான். நின்ன உடனே சரி இந்த குதிரை என்ன வேலைன்னு கேட்டுட்டு வாப்பா அப்படின்னா ராஜா இந்த ரெண்டாவது மந்திரியை. அவன் போனான், இதுவாக இது 25,000 சொல்கிறான் ராஜா, நான் 20,000 ரூபாய்க்கு பேசி முடிச்சிருக்கேன் அப்படின்னானான். சரி இந்த குதிரை எவ்வளோ தூரம் ஓடும் அப்படின்னு கேட்டுருவாங்கண்ணா. அதை போய் கேட்டுனோன்னா, என்ன குதிரை கலர் என்ன அப்படின்னா, அதை கலரை போய் பார்த்துனோன்னா, இந்த குதிரைக்கு என்ன ஆகாரம், இதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஃபாரின் குதிரையாச்சு, அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஆகாரம் உண்டா அப்படின்னா, அதை போய் கேட்டுனோன்னா. அதுக்கப்புறம் இந்த குதிரைக்கு தண்ணி காட்டுறதுன்னா, இது தவிடு போடணுமா புண்ணாக்கு போடணுமா என்னன்றதை கேட்டுனோம்னா, அதையும் கேட்டுனோன்னா. அதுக்கப்புறம் குதிரைக்கு லாடம் கட்டியிருக்கா இல்லை இனிமேல் தான் கட்டணுமா அதையும் கேட்டுனுவான்னா, அதையும் போய் கேட்டுன்னு வந்தானா. சரிப்பா சந்தோஷம்னு நிறுத்திட்டானா. இப்போ முதல் மந்திரி வந்தான், வந்த உடனே இந்த குதிரை என்ன வேலைன்னு கேட்டுன்னுவாப்பா. இந்த முதல் மந்திரி அனுப்பிச்சானா, அவன் போய் முதல் தர கேட்டச்சு, குதிரைக்கு என்ன என்ன வேலை என்ன ஆகாரம் இது என்னென்ன சாப்பிடும் இதுக்கு லாடம் கட்டியிருக்கா கட்டலையா எல்லாத்தையும் முதல் தரவே கேட்டுனு சொல்லிட்டானா. சொன்ன உடனே இந்த ரெண்டாவது மந்திரி வியப்பாக பார்த்தானு, பார்த்து அதனால தான்ப்பா இவனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் நீ மக்குன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி ராஜா சொன்னான். அந்த மாதிரி இப்போ ராமர் வந்து சீதையை போய் பார்த்துட்டு வான்னு சொன்னால் பார்த்துட்டு வான்னு அர்த்தம் இல்லை,
பார்த்துட்டு வானா அவன் என்ன இருக்கா அவள்கிட்ட பேசி ராமன் வரப்போறார் நான் வரப்போறேன்னு அது சொல்லிட்டு வான்றது வரைக்கும் அர்த்தம். அதனால் ஹனுமாருக்கு தெரியும் நம்மளால தான் போய் பார்த்துட்டு போயிருப்பான் கதை முடிஞ்சிருக்கும் அதுக்கப்புறம் சீதையோட கதை. அந்த மாதிரி இல்லாமல் ஹனுமார் பார்த்ததுக்கப்புறம் விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு ஹனுமாருக்கு. இப்போ சீதைக்கிட்ட எப்படியான பேசி கான்ஃபிடென்ஸை கிரியேட் பண்ணணும், ராமர் வரப்போகிறார் ராமன்னா யார் எல்லாத்தையும் சொல்லணும் பேசணும் முதல்ல. இப்போ பேசினா சீதை எப்படி நம்மளுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவான்றது முதல் கொண்டு தெரிஞ்சிருக்கணும். அப்போ யோசிக்கிற பேசினா நம்ம எந்த பாஷையில் பேசணும் சீதைக்கிட்டன்றது முதல் கொண்டு பேசுகிற மானுஷீமிக சம்ஸ்கிருதம் அப்படின்னு சொல்லி சம்ஸ்கிருதத்தில் பேசலாமா இல்லை சம்ஸ்கிருதம்னாலே அதுவே ரெண்டு லாங்குவேஜ் சம்ஸ்கிருதம் பிராகிருதம்னு ஒன்று. சம்ஸ்கிருதம்னா வேத பாஷை, வேதத்தில் இருக்கிற சம்ஸ்கிருதம் அதோட ஸ்டாண்டர்டே ரொம்ப ஹையாக இருக்கும். நாமெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது பிராகிருதம். பிராகிருதம்னா கொச்சையான பாஷை, சம்ஸ்கிருதத்திலே கொச்சையான பாஷை. நம்ம தமிழில் வாருங்கள் உட்காருங்கள் நான் சொல்கிறோம், வாங்கோ உட்காருங்கன்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி சம்ஸ்கிருதத்தில் பேசலாமான்னு இது சில பேர் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா ஹனுமாரும் ஹனுமாரும் சீதையும் தமிழில் தான் பேசினான், செம்மொழியான லாங்குவேஜ் தமிழில் தான் பேசியிருக்கான்னு சில பேர் ஆராய்ச்சியாளர்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கா. எதில் பேசினா என்ன நம்மளுக்கு ஹனுமாரும் சீதையும் பேச போகிறாங்கிற விஷயம் நம்மளுக்கு இப்போ யோசிக்கிறேன். எதை வச்சுன்னு நம்ம ஆரம்பிக்கிறது, நான் இந்த மாதிரி ராமதூதன் அப்படின்னு போய் நின்னா நம்புவாளா நம்ப மாட்டாளா எல்லாத்தையும் பிளான் பண்ணி வச்சுட்டார். என்ன பேசணும் அப்படின்னா சுபானி தர்மயுக்தானி வச்சனானி சமர்ப்பயன்னு அப்படின்னு சொல்லி சீதைக்கு இப்போது ஒரே மனசெல்லாம் புண்ணாக இருக்குது. என்ன அப்படின்னா இவாளில் ராவணம் பர்த்தாரம் ராவணனை ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு சொல்லி சீதையோட மனசில் புண்ணுபடுத்தியிருக்கா. எல்லா புண்ணு உள் புண்ணு வெளிப்புண்ணு எல்லாத்துக்கும் ஒரே மருந்து தான். என்னன்னா ராமகுண கீர்த்தனம் ராமகுண கானம் ராமனை பற்றி பேசினோம் ராமாயணத்தை கேட்டோம்னா நம்மளுக்கு கஷ்டமே தெரியாது அப்படின்னு ஹனுமார் சித்தாந்தம். நம்மளுக்கு எல்லாமும் அப்படி தான், சில பேருக்கு நம்மளுக்கு அப்படி அந்த மாதிரி சரி ராமனை பற்றி பேசுவோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறச்சேவே ராமனை பற்றி நேராக பேச ஆரம்பிக்கக்கூடாது. என்ன பேசுகிறோம் வச்சனானி சமர்ப்பயன்னு சொன்னால் ராமனை பற்றி சொல்ல போகிறேன்னு இல்லை சீதைக்கு, சீதைக்கு போய் நம்ம போய் ராமாயணம் சொல்லிட முடியுமான்னு. அப்புறம் என்ன சொல்ல சமர்ப்பயன்னு சமர்ப்பிக்க போகிறேன்னு அந்த பாவத்தோட பேர்பட்ட பெரிய சன்னிதானம் அந்த இடத்துல நாம் போய் ராமகதையை விண்ணப்பம் பண்ண போகிறோம் அப்படின்ற புத்தியோடு ஆரம்பித்தாராம். ராஜா தசரதோ நாம ரசகுஞ்சர வாஜிமான் புண்ணியசீலோ மகாகீர்த்தி ருத்ராசீன் மகாயசாக. தசரதன் ஒரு பெரிய ராஜா, அப்பேற்பட்ட ராஜாவுக்கு ராமன் ஒரு பெரிய தர்மாத்மா பையனாக இருந்தான். அந்த பையன் யார் அப்படின்னா சக்கரவர்த்தி குலேஜாதா புரந்தர சமோபல பலே. சக்கரவர்த்தி வம்சத்திலே ராமன் ஒருத்தன் பிறந்தான், நாலு வேதங்களும் தெரிஞ்சின்றவன், குதிரை ஏறுதல் வில் வித்தை எல்லாத்துலேயும் நிஷ்டையுடையவனா ராமன். ராமோ நாம விசேஷஜா சிரேஷ்டா சர்வ தனுஷ்மதாம், தனுஷ்மான்களுக்குள்ள வில்லை எய்வோர்களுக்குள்ள சிரேஷ்டரானவர். அவர் மட்டும் இல்லை, அவர் வந்து அப்பாவோட பிதிருவச்சன பரிபாலனத்துக்காக காட்டுக்கு வந்தார். அவர் மட்டும் வரல, சபாரியா சகஜபராத்ரா வீர பிரபராஜிதோ வனம் காட்டுக்குள்ளே வந்தார் அந் தம்பி மனைவியோட. அங்கே வனத்தில் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா தேனதத்திர மகாரண்யே மிருகயாம் பரிதாவதா. இந்த ராட்சசாள்லாம் காட்டில் இருந்தா அப்பேற்பட்ட காட்டில் அவளெல்லாம் மிருகம் அடிக்கிற மாதிரி விளையாடிட்டார் ராமன். விளையாடிட்டார்னா இவாளெல்லாம் கொண்டுட்டார் அப்படின்னு மரத்துலேருந்து கதை சொல்கிறார். சொன்ன உடனே என்னடா அது சீதை பார்க்குறா, என்னடா அது நம்மாத்து கதை மாதிரி இருக்கே என்ன இது அப்படின்னு சொல்லி கீழே இப்படி பார்க்குறா. பார்க்குறச்சேனே நிஷம்ய சீதா வச்சனம் கபேஷ்ட திசஸ் சர்வா பிரதிசஸ்ட வீக்ஷிய ஸ்வயம் பிரஹர்ஷம் பரம் ஜகாம சர்வாத்மனா ராம மனுஸ்மரந்தி. எல்லா பக்கத்துலையும் பார்க்குறாள், எங்கே எங்கே நம்மாத்து கதை எங்கேயோ கேட்குறது இது நிஜம் தானா அப்படின்லாம் அப்படி மேலே கீழே பார்க்குறா, கீழே பார்க்குறா, சைட்ல கீட்டில் பார்க்குறா. அப்படி மேலே பார்க்குறச்சே சாத்ரியக்கு ஊர்தம் சதாஹியதஸ்தாத் நிரீக்ஷமானா தம் அச்சித்ய புத்தியம் ததரிஷ பிங்காதிபதேகே அமாத்தியம் பாத்தாத்மஜம் சூரிய விபோதயஸ்தம். அப்படி மேலே பார்த்தாலும் விடிகாத்தால தான், விடிகாத்தால கூட ஆளை ஒரு நாலு மணி வாக்கில் இருட்டு தான் இருக்குது. ஆனால் சீதையை இப்படி மரத்தை பார்க்கவுடனே விடிஞ்செடுத்தான். என்ன அப்படின்னா ஹனுமான் அப்படிங்கிற ஒரு சூரியன் உதிச்செடுத்தான் அந்த மரத்தில். அப்பேற்பட்ட வாயு குமாரனை பார்த்தா, ராமதூதனை பார்த்தா, சுக்ரீவ சக்கியனான ஹனுமாரை பார்த்தா அப்படின்னு சொல்லி அந்த சர்வம் முடியறது. அதுக்கப்புறம் ததாகாந்தரேலீனம் திருஷ்டுவா சலித மானசா வைஷ்டிகார்ஜுன வஸ்திரம் தம் வித்யுத் சங்காத பிங்களம் அப்படிங்கிறா. அப்படி பார்க்குறச்சே ஹனுமார் எப்படி இருந்தாருன்னா சீதை கண்ணுக்கு ஃப்ளாஷ் அடிச்சு தான், மின்னல் அடித்தா ஒரு செகண்ட் தான் அடிக்கும். அதுக்கப்புறம் என்னதுன்னு நம்ம கண்ணு ஒரு மாதிரி சூரியனை ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, பத்து செகண்ட் சேர்ந்தா மாதிரி பார்த்தோம்னா அடுத்தது நம்ம பார்க்குறதெல்லாம் அப்படி உருண்டாக கருப்பாக தெரியுமே தவிர என்ன பார்க்குறோன்றதை பார்க்க முடியாது. அந்த மாதிரி இப்படி ஹனுமாரை பார்க்குறச்சே ஃப்ளாஷ் அடிச்சு தான், சூரியன்லேருந்து ஃப்ளாஷ் அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்து தான். அப்போ சீதை நினச்சாலாம், என்னடா இது நம்மளுக்கு கனவா நினவா இல்லை என்ன இது நடக்கிறது, இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ்லாம் நடந்ததுன்னா நம்ம முன்னாடி எதிர்க்க ஒரு உருவம் இருக்கிற மாதிரி தெரியும். கெமிக்கல் இம்பேலன்ஸ் அப்படின்னா சில கெமிக்கல்லாம் நம்ம உடம்புலேயே இருக்கும்,
அந்த கெமிக்கல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாச்சு கம்மியாச்சு ஒன்றும் இல்லை சுகர் ஜாஸ்தியாகிடுது சுகர் லோவாகிடுதுனால தலை சுற்றுறது அப்படின்லாம் ஏற்படுறது அதனால் பாடியில் சில கெமிக்கல்ஸ்லாம் உண்டு அந்த இப்போ அந்த கெமிக்கலை வந்து போதையாக பயன்படுத்துகிறா சில பேர் அதை ஒரு பேப்பர் மாதிரி வச்சு நாக்கில் வச்சுருந்தான்னா அவளுக்கு கண்ணு முன்னாடி பலது தெரியும் அந்த மாதிரி பாடியிலேயே இருக்கிற கெமிக்கல்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிதுன்னா கண்ணு முன்னாடி ஒரு ரூபம் தெரியும் அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இங்கே ஆகாரம் தண்ணி எல்லாம் இல்லாமல் நாம் இப்படி இருக்கோமே அதனால நம்மளுக்கு எதான எதிர்க்கு இந்த உருவம் தெரியறது தான் மரத்து மேலே அப்படின்னு நினைக்கிறான் இன்னொன்று என்ன நினைக்கிறான்னா நம்மளுக்கு கனவு போல் இருக்குது கனவுல இப்படி ஒரு குரங்கு பார்க்குற மாதிரி நேர்ந்துட்டு அப்படின்ன உடனே நினச்ச உடனே திருப்பி சொல்கிறான் கனவு யாருக்கு வரும் தூங்குற வாளுக்கு தானே வரும் நானும் எப்போ பார் ராமநாமாவே சொல்லிட்டு தூங்காமல் இருக்கேன் எனக்கு கனவு இல்லையே அப்போ என்ன இது அப்படின்னு யோசிக்கிறான் யோசிச்சு அது வேறு சொல்கிறான் கனவுல குரங்கு பார்த்தா நம்மளுக்கு கெடுதல் அப்படின்னு சொல்கிறாளே அப்போ நம்மளுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது ராமனுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது எங்கள் அப்பா ஜனகருக்கும் ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி பகவானே வேண்டிக்கிறான் நமோஸ்து வாசஸ்பதயே சபத்ரிணே ஸ்வயம்புவேஜை பகுதாசனாய அனேன சோக்தம் எதிதம் மமாக்கிரத மனோபசாதச்சதஸ்துனான்யா அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வேண்டுதல் என்னென்னா இத்தனை நேரம் இந்த குரங்கு ராமகதை சொல்லித்தே அது உண்மையாக இருக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறான் இன்னொன்று ஹனுமானுக்கு தெரிஞ்சு போயிடுது ஓகே நம்ம ஓரளவுக்கு ப்ரீ பிளான்டாக கொஞ்சம் சொல்லிட்டோம் கதையை இதுக்கப்புறம் இறங்கி போய் பேசுவோம் அப்படின்னு இறங்குறார் மரத்துலேருந்து சோபதீரிய த்ருமா தஸ்மாத் வித்ரும பிரதிமானா விநீத வேஷா கிருபணா பிரணிபத்திய உபசிருத்தியச்ச மரத்துலேருந்தே ஒரு மரம் இறங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வாட்ட சாட்டமாக ஹனுமார் இறங்குறார் இறங்கி ராவணன் அவள் பயப்படவே கூடாது அதுக்காக என்ன பண்ணணும்னா நமஸ்காரம் பண்ணிடுவோம்னு சொல்லி நாலு தரம் ஒழுந்து நமஸ்காரம் பண்ணாராம் எழுந்ததுக்கப்புறம் கையை கூப்பிட்டு காத்தம் பத்மபலா சாட்சி கிருஷ்ணகோசேய வாசினி பேசுறச்சு எடுத்த உடனே நீங்கள் யார் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் நீங்கள் யாருமா இப்படி தாமரை கண்களால் கண்ணீர் மல்கும் நீர் யார் நீங்கள் யார் உங்கள் தாமரை புஷ்பத்திலேருந்தும் தாமரை இலையிலேருந்தும் ஜலம் வந்ததுன்னா ஜலம் தாமரை இலையில் ஒட்டாது அந்த மாதிரி உங்களோட கண்ணீர் ஒட்டாது உங்களுக்கு இனிமேல் ஏன்னா உங்களுக்கு இனிமேல் ராமர் வரப்போகிறாருன்றதை காண்பிக்கிறார் காண்பிச்சு நீங்கள் யார் தான் அருந்ததி தான் வசிஷ்டரை கோச்சின்னு வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்களா இப்படி பதிவிரதா ஸ்திரீயாக இருக்கீங்களே ஆனால் நீங்கள் தேவதை இல்லை தேவதா ஸ்திரீ இல்லை ஏன்னா பூமியில் உங்கள் கால் படுறது அப்படின்லாம் சொல்கிறேன் சொல்லி முடித்தவொடனே துவம் ராம மகிஷி த்ருவம் இத்தனை நேரம் ராஜ்யஹா சம்யாவதாரணாதுன்னு ராமன் ராமன்னு சொல்லிகிட்டே இருக்கேளே நீங்கள் தான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு நீங்கள் தான் சீதை ராம மகிஷி ராம பத்னின்னு சொல்லலை ராம மகிஷி ஒய்ஃப் ஆஃப் ராமா இல்லை குயின் ஆஃப் ராமா அப்படின்னு சொல்கிறார் அவா குயின் இல்லைன்னாலும் அவா தான் குயின்ன்றது ஹனுமாருக்கு தெரியும் சொன்ன உடனே ஆமாம்ப்பா நான் ராம மகிஷி எங்கள் அப்பா பேர் ஜனகர்னு எங்கள் மாமனார் பேர் தசரதன் அவள் ஒரு ராமாயணத்தை சொல்கிறா அதாவது ராமாயணத்துக்குள்ளேயே நிறைய ராமாயணம் வரும் எங்கே அப்படின்னா சூர்பனகைக்கு ராமன் சொல்கிற ராமாயணம் ஸ்வயம்பிரபைக்கு அங்கதன் சொல்கிற ராமாயணம் ஹனுமார் சீதைக்கு முதல்ல சொல்கிற ராமாயணம் அப்புறம் சீதை ஹனுமாருக்கு சொல்கிற ராமாயணம்னு ராமாயணத்துக்குள்ளேயே குட்டி குட்டி ராமாயணம் நிறைய ஏன் அப்படின்னா வேறு வேலை என்ன இப்போ வேறு ராமாயணம் சொல்கிறது தான் நம்மளுக்கு வேலை அதை வால்மீகி எல்லா இடத்துலையும் காமிக்கிறேன் அப்போது சீதை சொல்கிறேன் அயோத்தியா காண்டம்ன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் என்னென்னா ததஸ்தவிரோ ராஜா சத்யே தர்மே வியவஸ்திதா ஜேஷ்டம் யசஸ்வினம் புத்திரம் ருதன் ராஜ்யம் அயாச்சத அப்போ அயோத்தியா காண்டத்தை வேறு மாதிரி ஆங்கிளில் சொல்கிறா சீதை என்னென்னா எங்கள் மாமனார் ரொம்ப சத்தியத்திலையும் தர்மத்திலையும் இருந்தவர் அவர் வந்து ஒரு சத்தியத்தினால் மாட்டின்ட்டார் அதனால் என் ஆத்துக்கார் அவருடைய புத்திரன் ஜேஷ்டன் புத்திரன் முதல் புத்திரனாக இருக்க ராமன்கிட்ட ராஜ்யத்தை யாச்சித்தார் பிச்சை எடுத்தார் ராஜ்யத்தை கொடுத்துட்றா பரதனுக்கு அப்படின்னு சொல்லி எங்கள் மாமனார் எங்கள் ஆத்துக்கார்கிட்ட கேட்டார் சரி அப்போ உங்கள் ஆத்துக்கார் என்ன பண்ணார்னு ஹனுமார் கேட்குறார் ச பிதுர்வச்சன ஸ்ரீமான் அபிஷேகாது பரம் பிரியம் எங்கள் ஆத்துக்கார் என்ன பண்ணார் தெரியுமா அவருக்கு பட்டாபிஷேகத்தை கூட பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா சத்தியத்தை காப்பாற்றுறது அதுக்காக அவர் காட்டுக்கு கிளம்புற மனசாபூர்வமாக சாத்திய வாசா பிரதிகிரகிதவானே மனசனால் முதல்ல காட்டுக்கு வந்துட்டார் அப்புறம் தான் சரீரத்தினால வந்தார் ஏன்னா அவர் டிசைட் பண்ணிட்டார் காட்டுக்கு போனோம் அப்படிங்கிறது புத்தியான்ன பிரதிகிரகியாது சத்தியம் ரூயான் நச்சான்றதம் கொடுப்பாரே தவிர வாங்கிக்க மாட்டார் ஒருத்தர்கிட்டேருந்து அதனால் கொடுத்தே பழகின கை ராமனுக்கு அதனால் கொடுத்தார் அதுக்கப்புறம் என்ன பண்ணார் அப்படின்னா ச விஹாய உத்தரீயாணி மகார்ஹாணி மகாயசாக போட்டுன்ற ஆபரணத்தெல்லாம் களைஞ்சி மர உரிய கட்டிண்டார் சரி நீங்கள் என்ன பண்ணீங்கோ அப்படின்னா சாகம் தஸ்யாகிரதூர்ணம் பிரசிதா வனசாரிணி அவர் காட்டுக்கு கிளம்ப போகிறான்னு எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு முன்னாடி நான் கிளம்பணுன்னு நான் முன்னாடி ரெடியானேன் அப்படியாம்மா ரெடியானேடா அப்படின்னு ஹனுமார் கதையை கேட்குறார் கேட்ட உடனே ஏன் அப்படின்னா நஹிமேதே நஹீனாயாக வாசஸ்வர்க்கே விரோச்சதே அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியுமாப்பா ஏன்னு கேட்குறியே காட்டுக்கு தான் வரணும் நானும் அவரோட அப்படின்னு வந்தேன் அப்படின்னு நான் மட்டும் நீங்கள் மட்டும் இருக்கீங்க ரெண்டே பேர் தான் வந்தேடா அப்படின்னு கேட்குறாரு ஹனுமார்
இல்லைப்பா இன்னொருத்தரும் வந்தார் பிராகேவது மகாபாக சௌமித்ரிஹி மித்ரநந்தன ஊர்வஜஸ்ய அனுயாத்ரார்த்தே குஷச்சீரை த்ருமச்சீரை அலங்கிருதா எங்களோட லக்ஷ்மணர்னு அவர் தம்பியும் வந்தார் அவர் எப்படி வந்தார் அப்படின்னா த்ருமச்சீரைனா மரத்தோட மர உரி எல்லாம் கட்டிட்டு இருந்தார் கட்டின்னு இருந்தாலும் அவருக்கு எப்படி இருந்தது நல்லா இருக்காது அப்படின்னா அலங்கிருதா அலங்காரம் பண்ணிண்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி மர உரி கட்டின்னு வந்தார் அவர் அதனால் நாங்கள் மூணு பேரும் கிளம்பி காட்டுக்கு வந்தோம் காட்டுக்கு வந்து வனவாசம் பண்ணோம் வனவாசம் பண்ணி கடைசியில் இந்த ராவணன் அபகாரம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சீதை ஹனுமாருக்கு சொல்கிற ராமாயணம் இந்த ராமாயணத்தில் சூர்பனகை வந்தா அவனால தான் பிரச்சனை வந்ததுன்னா சீதை சொல்லலை ராவணன் தான் அபகரிச்சு போயிட்டான்னு சொல்லிட்டான் சொன்ன உடனே சீதை சீதை திருப்பி ஹனுமாரை பார்த்து கேட்குறா என்னப்பா நீ இத்தனை நேரம் ராமகதை கேட்டியே நீ யாரு அப்படின்னு சொல்லி சீதை கேட்குறா சீதை கேட்டதுக்கு நான் ஹனுமார் ராமனோட தூதன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறார் ஹனுமார் சீதை கிட்ட என்ன அப்படின்னா என்ன முக்கியமான வேதாந்த விஷயமா அதானே ரொம்ப கஷ்டமான புரிஞ்சுக்கிறதுக்கே கஷ்டமான விஷயத்த ஹனுமார் சீதை கிட்ட சொன்னாரா அப்படின்னு கேட்டா இல்லையா என்ன விஷயம் சொன்னார் அப்படின்னா வைதேகி குஷலீராமஹா வைதேகி சீதை ராமன் நலமாக இருக்கார் அப்படின்னு முக்கியமான வார்த்தை இதுதான் ஏன்னா சீதைக்கு ராமன் உயிரோடு இருக்காரா இல்லையானே தெரியாது அப்போ ஏற்பட்ட சீதைக்கிட்ட என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா ராமன் உயிரோடு இருக்க உங்களை நலம் விசாரிக்க சொன்னார் அப்படின்னார் சத்வான் தாசரதி ராமஹா தேவி கௌசலம் அப்ரவீது அப்படின்னு உடனே அப்போது ராமன் லக்ஷ்மணன் சீதை கேட்கறதுக்கு வரப்போறா அதுக்குள்ளேயே ஹனுமார் பாவம் தெரிஞ்சிருக்கு சீதையோட பாவம் தெரிஞ்சு அவரே சொல்கிறார் லக்ஷ்மணஸ்த மகாதேஜாக பர்த்துஸ்தே அனுச்சர பிரியா கிருதவான் சோகசந்தப்தா சிரசாதே அபிவாதனம் லக்ஷ்மணரும் அழுதுண்டே உங்களுக்கு நமஸ்காரத்தை தெரிவிக்க சொன்னார் ஏன்னா லக்ஷ்மணர் ஏன் அழுதுண்டே சொன்னார்னா கிளம்புறச்சே சீதை ரொம்ப லக்ஷ்மணரை கடிஞ்சு பேசிட்டா அந்த சோகம்லாம் இன்னும் லக்ஷ்மணருக்கு மனசில் இருக்கு அதனால அவர் கையை கூப்பிட்டு உங்களுக்கு நமஸ்காரம் தெரிவிக்க சொன்னார் அப்படின்னு அதுக்கப்புறம் புது இன்ட்ரொடக்ஷன் சுக்ரீவன் எங்கள் மகாராஜா அவரும் உங்களுக்கு நமஸ்காரத்தை தெரிவிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு நடந்த கதையெல்லாம் ஹனுமார் சொல்கிறார் இந்த மாதிரி சுக்ரீவன் அப்படிங்கிறவர் கிஷ்கிந்தையோட ராஜா அவனோட அண்ணா வாலியை உங்களோட நிமித்தமாக வதம் பண்ணிவிட்டு அவனுக்கு சுக்ரீவனுக்கே ராஜ்யத்தை கொடுத்துட்டு அந்த சுக்ரீவன் நாலு திக்கிலையும் வானராள்னா அனுப்பியிருக்கா நான் வந்து சம்பாதி அகம் சம்பாதி வச்சனாதே சதயோஜனம் ஆயதம் சம்பாதின்னு ஒருத்தர் சொன்னார் நீங்கள் லங்கையில் தான் இருக்கீங்கன்னு சொல்லி சவுத் டைரக்ஷனில் வந்த எங்கள் வானரா கேங்கில் நான் தான் லங்கைக்கு வந்தேன் லங்கைக்கு வந்து உங்களை பார்த்துட்டேம்மா எப்படி ராமன் நீங்கள் இருப்பார்னு சொன்னாரோ அதே மாதிரி இருக்கீங்கோ அப்படின்னு சொல்கிறார் சொன்ன உடனே சீதைக்கு சந்தேகம் அப்படியா பாப்பா ராமனை பற்றி சொல்லி ராமனுக்கும் வானரனுக்கும் வானரானாம் நரனாம் சகதமாசீத் சமாகம ராமன் நரன் சுக்ரீவன் மாடன் அவளுக்குள்ள சம்பந்தம் எப்படிப்பா ஏற்பட்டது அப்படின்னு கேட்குறா கேட்டது மட்டும் இல்லாமல் சந்தேகம் இன்னும் சீதைக்கு யாருன்னு ராட்சசாலெலாம் என்ன வேஷம் வேணால் போட்டுப்பா குரங்கு வேஷம் போட்டுட்டு கூட நம்மளை ஓகே பண்ணுறதுக்கு எதான வந்திருப்பான் அப்படின்னு சொல்லி சீதை கேட்குறா ராமனுக்கு என்னென்ன அடையாளம் லக்ஷ்மணனுக்கு என்னென்ன அடையாளம் இதெல்லாம் எனக்கு சொல்லுப்பா அப்படிங்கிறா ஞானி ராமஸ்ய லிங்கானி சின்னானி லக்ஷ்மணஸ்ய ஆனரா தானி பூய சமாச்சக்ஷ்வ எனக்கு லக்ஷ்மணன் எப்படி இருப்பார் ராமன் எப்படி இருப்பார்னு சொல்லு அப்படிங்கிறா இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா அது கதமூரு கதம்பாகு லக்ஷ்மணசேது சம்சமே ராமனோட கை எப்படி இருக்கும் ராமனுடைய தொடை எப்படி இருக்கும்னு கேட்குறா தூது போகிறவாள்லாம் தூது அனுப்புகிறவர்கிட்டேந்து அவரோட தொடை எப்படி இருக்கும் அவர் கை எப்படி இருக்கும்னு பார்த்துட்டா வருவா இவர் பல மைல் டெப்டேஷனில் வந்திருக்கார் தூதுக்கு லங்கைக்கு இப்போ போய் ராமனோட தொடை எப்படி இருக்கும் ராமனுடைய கை எப்படி இருக்கும்னு கேட்டால் என்ன என்ன கதை அப்படின்னா இல்லை ரெண்டு விஷயம் பார்க்கணும் இவன் ஏன் இப்படி கேட்குறா அப்படின்னா ராமர் இவருக்கு அந்தரங்கமான ஒரு ஃப்ரெண்டா ராமனுடைய க்ளோஸா இவர் ஹனுமார்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறான் ஏன் ராமனோட க்ளோஸ்னா இதெல்லாம் தொடையெல்லாம் காமிச்சுட்டு இருப்பாரு ராமன் ஹனுமான் இருக்கு அப்படின்னா அப்படி இல்லையா கதம் ஊரு கதம் பாகு கை எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காளோ இல்லையோ இவர் ரெண்டு கை பார்த்தாரா நாலு கை பார்த்தாரான்னு கேட்குறா கேள்வி ஏன் அப்படி என்ன ரெண்டு கை ராமனுக்கு ரெண்டு கை தானே நாலு கைன்றாரா புதுசா அப்படின்னா அந்தரங்கமா இருக்கிற வாளுக்கு ராமர் நாலு கை தெரியுமா ஏன்னா ராமர் ரெண்டு கை தான் நாமெல்லாம் சேவிக்கிறச்சே ரெண்டு கை தான் ரொம்ப பக்தியோடு சேர்த்தா நாலு கை தெரியுமா பெருமாளுக்கு அந்த மாதிரி ராமாவதாரத்தில் ரெண்டு கை தான் ஆனால் தாங்கிட்ட யார் யாரெல்லாம் க்ளோஸாக இருக்காளோ தாரைக்கு காமிச்சார் நாலு கை பெருமாள் அப்படிங்கிறத காமிச்சார் மேலே மந்தோதரிக்கு காமிக்க போகிறார் அது மாதிரி ஹனுமாருக்கு இவர் காமிச்சிருக்காரா ஸோ தட் இவர் ஹனுமார் வந்து ராமருக்கு க்ளோஸான்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கேள்வி இன்னொன்று என்னதான் ராமருக்கு கை தொடை கிடையெல்லாம் பார்த்தாலும் ஹனுமார் ராமன் இவர் தான் சொல்கிறச்சே முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னால் இவர் பாஸ் அப்படின்னா ராமனுக்கு அழகே கண்ணு தானா ராமஹா கமலபத்ராட்சா தாமரை கண்ணன்னு ராமன் இவர் சொல்லிட்டாருன்னா இவர் ராமனுக்கு க்ளோஸ் அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிறதுக்காக இந்த கேள்வி கேட்டா அப்படின்னு
இப்போ சீதை வந்து ராமனை பற்றி ராமனை பற்றி சொல்லு அப்படின்னு சொன்னதுனால ஹனுமான் ரொம்ப ஆசைப்பட்டார். ஆஹா, இப்பேற்பட்ட பாக்கியம். அரக்கோணத்தில் ராமாயணம் சொல்கிறத காட்டணும், சீதா சன்னதியில் அவர் சொல்கிறதுங்கிறது இப்பேற்பட்ட பாக்கியம். அப்பேற்பட்ட சீதை அம்மா நம்மளை கேட்குறா, நம்ம வந்து ஒரு ராமாயண நவாகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஹனுமான் உட்காந்து ராமாயணம் சொல்ல, ராமஹாகமலபத்ராட்சா சர்வசத்த மனோகரஹா ரூபதாட்சிணிய சம்பன்னா பிரசூதோஜனகாத்மஜே தேஜசா ஆதித்ய சங்காசா க்ஷமயா பிருத்திவி சமஹா ப்ரஹஸ்பதி சமோ புத்தியா யசசா வாசவோ அபமஹா. ராமன் அப்படின்னாலே கண்ணழகு. அந்த கண்ணழகில் ஈடுபட்டு தான் பல மைல் டெப்டேஷனில் தூதனாக வந்திருக்கேன். அப்போதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க ராமனுடைய கண்ணழகு என்ன. ஏன்னா நாங்கள்லாம் கிழக்கு கிளை மரத்துக்கு மரம் பழுப்பாக ஏதான பழம் இருந்ததுன்னா அதை தாண்டி ஓடுறவா நாங்கள்லாம். எங்களோட ஒருத்தனை ஒரு குரங்கை பிடிச்சி சேர்த்து வச்சுட்டு சொன்னபடி கேளுன்னு சொல்கிறதே கஷ்டம். அந்த குரங்கு நம்ம எங்கேயாவது வாக்கிங் அடிச்சுன்னு போகிறச்சே ஏதாவது நல்ல மரத்தில் நல்ல மாம்பழத்தை பார்த்துட்டுனா ஏறி போயிடும், நம்மக்கிட்ட இருக்காது. அப்போ ஏற்பட்ட வானர ஜாதி நாங்கள், எங்களில் ஒருத்தனை இழுக்கிறதே கஷ்டம், எங்கள் கும்பல் மொத்தத்தையும் இழுத்து வச்சுருக்கான் அப்படின்னா அப்போ அவன் கண்ணழகு எவ்வளோ இருக்கணும், அவனுக்கு கண்ணழகு அப்படின்னு சொல்லி ராமஹா கமலபத்ராட்சா அப்படின்னு சொல்கிற சொன்னது மட்டும் இல்லாமல் யசஸில் இந்த தேவதைக்கு ஈடானவன், பொறுமையில் பூமிக்கு ஈடானவன் சொல்லி ராமகுணங்களை வருஷிக்கிற சொன்னது மட்டும் இல்லாமல் ராமனுடைய ரூபத்தை பற்றி சொல்கிற ராமன் கமலபத்ராட்சன் கண்ணழகு. அவனோட திரிஸ்திரஹா மூணு இடம் ஸ்திரமாக இருக்குமா, மணிக்கட்டு கால் திருமார்பு மூணுமே ஸ்திரமாக இருக்குமா, திருப்பிரலம்பஸ்ட அப்படின்னு சொல்லி என்னென்ன விஷயங்கள்லாம் தச பத்மஹா தச பிருஹத் திருவிரு வியாப்தோ த்விசுக்லவான ரெண்டு இடம் வெள்ளையாக இருக்குமா ராமனுக்கு, தன்னோட பற்கள் வெள்ளையாக இருக்கும், கண்ணில் இந்த கருவிழியை தாண்டி மீதி இடம்லாம் புறகிரும் விழுந்திருக்குமானா இல்லையா, ராமனுக்கு கண்ணெல்லாம் வெள்ளை வெளியேன்னு இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் தச பத்மஹா பத்து இடம் தாமர மாதிரி இருக்குமா என்ன அப்படின்னா அதுக்கு ஆழ்வார் பதில் சொல்கிற, கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே, கண் ரெண்டு கண் செந்தாமரை மாதிரி இருக்குமா, கை ரெண்டு கை தாமர புஷ்பம் மாதிரி இருக்குமா, அடியோ அவையே அப்படின்னு சொல்லி கால் ரெண்டு காலும் பத்மம் மாதிரி இருக்குமா, இந்த மாதிரி பத்து இடம் பத்மம் மாதிரி இருக்கும். திரிபிர் வியாப்தா மூணு இடத்துல வியாபிச்சிருப்பார், தர்மம் அர்த்தம் காமம்ல ஈக்குவலாக வியாபிச்சிருப்பார். சாஸ்திரம விபக்தாங்கா சமமாக இருக்கும், ஒரு கண்ணு மாதிரியே இன்னொரு கண் இருக்குமா, ஒரு காது மாதிரியே இன்னொரு காது, அப்புறம் ஒரு கை மாதிரி ஒரு கை என்ன நீளம் இருக்குமோ அந்த மாதிரி நம்மளாம் பார்த்தா ஒரு இன்ச்சு குறவானமான நம்மளுக்கு ஒரு கண்ணு ஒரு காதுமான வித்தியாசமாக இருக்கும். ராமனுக்கு அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி ஒன்றொன்றும் ஈக்குவலாக இருக்குமா. இதெல்லாம் சொன்ன உடனே சீதா ஆனந்தப்பட்டா. ஆனந்தப்பட்டது மட்டும் இல்லாமல் இவர் இனிமேல் ராவணன் இல்லை, இது ஹனுமான் தான்னு புரிஞ்சிருந்தது சீதைக்கு. ஏன்னா ராமன் கொடுத்தமிச்சிருக்கார் மோதிரத்தை ஹனுமானுக்கு சீதைக்கிட்ட கொடுத்துருன்னு. அவர் எடுத்த உடனே இந்த முதல்ல காமிச்ச உடனே இது வந்து மாயா ரிங்கு அப்படின்னு சீதை நினச்சின்னு ராட்சசாலால் எது வேணால் பண்ண முடியும் அப்படின்னு இதை எடுத்து கொடுக்க முடியாமல் நாம் முதல்ல நம்மளோட செல்ஃப் ஐடென்டிட்டினாலேயே நாம் ராமதூதன்றதை கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் இந்த ராமன் கொடுத்த இந்த மோதிரத்தை கொடுப்போம் சொல்லி பூயேவ மகாதேஜா ஹனுமான் பவனாத்மஜா அப்ரவீத் பிரசிதம் வாக்கியம் சீதா பிரத்யேக காரணாத் வானரோகம் மகாபாகே தூதோ ராமஸ்ய தீமத ராமநாமாங்கிதம் சேதம் பசியதேவ்யங்குளீயகம். அம்மான் ராமதூதன் என்கிட்ட ராமன் ஒரு வஸ்து கொடுத்தமிச்சிருக்காருன்னு பாக்கெட்லேருந்து எடுத்து மோதிரத்தை காமிச்சாராம் கொடுக்கலையும். ஏன் அப்படின்னா இப்படி காமிச்சா சீதை தானே எடுத்துப்பா, நாம கொடுத்தோம்னா சீதை கை கீழே போயிடும், ஜெகன்மாதா சர்வேஸ்வரி மகாலட்சுமி அவ கை கீழே போகலாமான்னு தெரிஞ்சு இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நாம ஒருத்தருக்கு ஒரு நம்மளோட பெரியவாளுக்கு ஒரு விஷயம் கொடுக்குறோன்னா இப்படி தான் வச்சு அவளை நமஸ்காரம் பண்ணணுமே தவிர அவள் கையில் நாம் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்கக்கூடாது. அதை காமிக்கிறேன் சீதையும் எடுத்துக்கிற கிரகித்வா பிரேட்சமானா சா பர்த்துக்கர விபூஷணம் பர்த்தாரமபி சம்பிராப்தா ஜானகேந்திதா பவத்து. சீதை அந்த மோதிரத்தை எடுத்துட்டாளாம், எடுத்துட்டு எப்படி இருந்தான்னா ரொம்ப சந்தோஷப்பட்டாளாம். எப்படி எப்பேற்பட்ட சந்தோஷம்னா பர்த்தாரமேவ சம்பிராப்தா, ராமன் அடைஞ்சா என்ன சந்தோஷப்படுவாளோ அந்த மாதிரி ராமனுடைய மோதிரத்தை எடுத்துட்டு சந்தோஷப்பட்டா அப்படின்னு வால்மீகி சொல்கிறார். இது நம்மளுக்கே எக்ஸ்பீரியன்ஸ். எப்படின்னா திருப்பதி நம்ம மாத்து பக்கத்தில் ஒருத்தர் போயிருக்கார், அவர் லட்டு எடுத்துன்னு வந்தார், ஆஹா பெருமாளே நம்ம மாத்துக்கு வந்துட்டாருன்னு நினச்சிப்போமே, அந்த மாதிரி சீதைக்கு அந்த மோதிரமே ராமனாக இருந்தாராம். அதுக்கப்புறம் ராமனை ஹனுமாரை ரொம்ப ஸ்தோத்திரம் பண்ணுறான், விக்ராந்தஸ்தம் சமர்த்தஸ்தம் பிராக்யஸ்தம் வானரோத்தமா நீர் தான் சுவாமி உம்மால தான் இந்த காரியம் முடியும், சமுத்திரத்தை கோஷ்பதிங்கிறதம் கோஷ்பதி அப்படின்னா மழை காலத்தில் சேரெல்லாம் ஆத்வாசலில் சேரும் சகதியுமாக இருக்கும், அந்த சகதியில் மாடு காலை வச்சதுன்னா ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகும், குளம்படி மாட்டு குளம்படினால அந்த மண்ணில் சேரில் ஒரு குட்டியாக ஒரு ரவுண்டு ஏற்படும், அந்த மாதிரி இந்த சமுத்திரத்தை ஆக்கிட்டீர் சுவாமி நீர் அப்படின்னு சொல்லி ஹனுமாரை புகழறா. அது மட்டும் இல்லாமல் மேலே இந்த புகழ்ச்சிகள்லாம் மேலே ஒரு புகழ்ச்சி என்ன சொல்கிறா அப்படின்னா என்னோட பேசுகிறதுக்கு நீர் மட்டும்தான் சரியான ஆசாமி அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டா. என் கூட பேசணும்னா ஹனுமார் தான் பேசணும்,
வேறு யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னான். மயாசம விபாஷிதம், அதனால தான் பிரேஷயிஷ்யதி துர்தர்ஷா ராமோன ஹியபரீட்சிதம் பராக்கிரமம் அபிஜ்ஞாய மத்சகாசம் விசேஷதா. அதனால தான் சுவாமி ஒன்னும் அமைச்சிருக்கார் என்கிட்ட பேசுறதுக்கு, மீதி பேரெல்லாம் அனுப்பலை. ராமனுக்கு தெரியும் யார் இந்த காரியத்தை சீதை கிட்ட கரெக்டாக பேசி முடிப்பா அப்படின்னு தெரிஞ்சுதான் ஒன்று ராமன் அனுப்பிச்சிருக்காருன்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் சீதை கேட்குறா, ராமர் சௌக்கியமாக இருக்காரா, என்ன பண்ணிட்டு இருக்கார், அவர் என்ன தான் என்னை அடையிறதுக்கு முயற்சி பண்ணுறாரா இல்லையா, சோகமாக இருக்காரா, என்ன பண்ணுறாரு, ஆகாரம்னா எப்படி, மூணு வேளை சாப்பிட்றாரா, ஒரு வேளை சாப்பிட்றாரா, தூங்குறாரா ஒழுங்காக, எல்லாத்தையும் கேட்குறான். கேட்டோன்னே அது கச்சின்னதது ஹேம சமான வர்ணம் ரஸ்யானம் பத்ம சமான கந்தி மயா அவினா சுஷியதி சோகதீனம் ஜலக்ஷயே பத்ம விவாத பேன. நான் இருக்கிறச்சே ராமனுடைய திருமுகம் மலர்ந்த தாமரை மாதிரி இருக்கும், நான் இல்லாதப்போ ஜலம் இல்லாத தாமரை எப்படி வாடி போய் கூம்பி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கா பெருமானுடைய திருமுகம் அப்படின்னு கேட்குறா. இதை தான் ஆண்டாளும் கருப்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ, நான் இல்லையே சங்கமே, உன தான் எப்ப மாதிரி கையிலேயே வச்சுட்டுருக்க, பெருமானோட வாயிலேருந்து என்ன வாசனை அடிக்கிறது, நாருமோ அப்படின்னா நாற்றம் அப்படின்னாலே தமிழில் வாசனைன்னு அர்த்தம். அப்போ நாத்தம்னு நாமெல்லாம் சொல்லிட்டு இருக்கோமே, அது துர்நாற்றத்தை தான் நாம் நாற்றம்னு சொல்கிறோமே தவிர நாத்தம்னா பொதுவாக வாசனைன்னு அர்த்தம். கற்பூரம் கற்பூர வாசனை அடிக்கிறதா பெருமானோட வாயில, இல்லை கமலப்பூ தாமர புஷ்பத்தோட வாசனை அடிக்கிறதா வாயில, இல்லை திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ டேஸ்ட்டாக இருக்குமா பெருமானோட அந்த பல்லு அப்படின்றா, என்ன கோல்கேட் யூஸ் பண்ணுறாரா பெருமாள், என்ன யூஸ் பண்ணுறாருன்னா பெருமாளுக்கு எந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணலனாலும் பெருமாளுடைய பல்லெல்லாம் அவங்களோட வாசனையாகவும் டேஸ்ட்டாக இருக்குமா எப்படி, அதையே சங்க கேட்குறாருன்னா சங்க வச்சு ஊதரைச்சே அது தெரிஞ்சுக்கும் பெருமாளுடைய வாய் என்ன டேஸ்ட்டு, அவர் வாசனை அடிக்கிறதா என்ன அப்படிங்கிறத. ஆண்டாள் இன்னொரு பாசனத்தில் சொல்கிறச்சே, உலகத்துலேயே ரெண்டு வேலை தான் ஈஸியான வேலை, அது பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னா என்னன்னா ஒன்று சாப்பிட்றது இன்னொன்று தூங்குறது, எல்லாருக்கும் பிடிச்ச வேலை அது. அது வந்து ஒருத்தர் சாப்பிட்டுப்பான்னு சொல்லாமையே நம்ம சாப்பிடுவோம், ஒருத்தர் தூங்குன்னு சொல்லாமையே நம்ம தூங்குவோம், இது மட்டும்தான் நம்மளுக்கு பிடிச்ச வேலையும். யாரான சாப்பாடு கம்மியாக போட்டால் கோவம் வரும், அதே மாதிரி தூக்கத்துலேருந்து எழுப்பினா பாதி தூக்கத்தில் இருந்தோம் இல்லை தூக்கம் கம்மியாக இருக்குன்னா கோவம் வரும். இந்த வேலை உனக்கு நன்னா கிடச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லி சங்க பார்த்து சொல்கிறார் ஆண்டாள். என்ன அப்படின்னா, உன்பது சொல்லில் உலகளந்தான் வாயமுதம், உனக்கு ஆகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் சங்குக்கு என்ன ஆகாரம்னா உலகளந்தான் பெருமாளோட வாயமுதம், வாயுவில் இருக்கிற இந்த அமுதம் தான் உனக்கு ஆகாரம். சரி தூங்கிறது எங்கன்னா, கண்படை கொள்ளல் கடல் வண்ணன் கைத்தளத்தே, தூங்கிறதுக்கு எல்லாரும் நம்மளாம் பைசா ஜாஸ்தியாக இருந்தால் இந்த பீச் ஹவுஸ் அப்படின்னு வாங்குறோமே ஏன் அப்படின்னா அப்படி பீச்சை பார்த்துட்டே அந்த பீச் காத்துலேயே தூங்கணும் அதுக்காகவும். ஆனால் உனக்கு எப்படி அப்படின்னா, கண்படை கொள்ளல் கடல் வண்ணன் கைத்தளத்தே, அவரே ஒரு பீச்சில் படுத்துட்டுருக்கார், அவரை பார்த்தாலே நீலமேக சியாமலனா கருணா சமுத்திரம் கருணையின் கடல் கிடந்தனன்னு கம்பன் சொல்ல போகிறேன், கருணை கடல் அவரே ஒரு கடல் மாதிரி இருப்பார், அவர் கையில் தூங்குறியே உனக்கு எப்பேற்பட்ட பாக்கியம், எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஆண்டாள் ஃபீல் பண்ணுறா சங்கத்தை பார்த்து. அந்த மாதிரி சீதை இந்த இடத்துல அவர் என்னப்பா ஆகாரம்லாம் என்ன சாப்பிட்றாரு என்ன பண்ணுறாரு எல்லாத்தையும் சொல்லி எனக்கு அப்படின்னு சொன்னோடனே ஹனுமார் சொல்கிறார், ராமன் ஒழுங்காக சாப்பிட்றதுலாம் கிடையாது, நமாம்சம் ராகவோ பூங்கே நச்சாபி மதுதேவதே வன்யம் சுவிகிதம் நித்தியம் பக்தமஷ்ணாதி பஞ்சமோ, அஞ்சு வேளை சாப்பிடணும் ராஜாவெல்லாம் இவர் ஒரு வேளை கூட ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறார். நெய்வதம்சான் நமசகான் நகீட்டான் நரீசிருப்பான் ராகவோ பனையத்காத்ரா தத்குதேனாந்தராத்மனா, காட்டில் கொசு கடிக்கும், கொசு மட்டும் இல்லை பூரா தேள் பாம்பு கிம்மின் காட்டில் இல்லாத கஷ ஜந்துவே கிடையாது, அதெல்லாம் இவர் காட்டில் தானே படுத்துட்டுருக்கார், படுத்துட்டுருக்கிறச்சே உடம்புலேயே பாம்பெல்லாம் ஏறும், ஆனால் நினைவே இல்லாமல் பாம்பெல்லாம் நம்ம தூரக்கேந்து பார்த்தாலே ஓடி போயிடுவோம், ஆனால் இவர் உடம்புலேயே பாம்பெல்லாம் ஏறுறது இவர் ஒரு ரியாக்டே பண்ண மாட்டேங்கிறார். ஏன் அப்படின்னா தத்கத்தே நான் அந்தராத்மனா, உங்களையே நினச்சிட்டுருக்காருமா அவருக்கு வேறு நினைப்பே கிடையாது, உங்களே நினச்சிட்டுருக்கிறதுனால அவருக்கு வேறு சிந்தனை இல்லாததுனால அவர் உடம்புல என்ன ஏறினாலும் ஒன்றும் தெரிய மாட்டேங்கிறது. அனித்ர சததம் ராமஹா சுத்தோபிச்ச நரோத்தமஹா, தூங்குறதே கிடையாது அவர் எப்போ பாரு உங்களே நினச்சிட்டுருக்கார், அப்படியே எப்பயான விரும்ப அப்படி படுத்துட்டா கூட அப்படி புரண்டு படுக்கிறதுன்னு நம்மளாம் தூங்குறச்சேவே அப்படி புரண்டு படுக்கும் சில சமயத்தில், அப்படி அவர் படுத்துட்டே இருக்கிறச்சேவே அப்படி புரண்டு படுக்கிறச்சேவே புரண்டு படுக்கிறச்சே உங்கள் ஞாபகம் வந்துடுறதுன்னு அப்புறம் தூக்கத்துலேருந்து எழுந்து உட்காந்துன்றார். சீதேதி மதுராம் பாணியம் வியாகரன் பிரதி புத்தியசே ஆ சீதே அப்படின்னு நினச்சிட்டு திருப்பி எழுந்துக்கிறாரே தவிர அவர் தூங்குறதே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே சீதைக்கு இருந்த சோகங்கள்லாம் போச்சு, ராமசிய சோகேன சமான சோகா, சீதைக்கு சோகங்கள்லாம் போச்சு ஆனால் ராம சோகத்துக்கு ஈக்குவலாக ஆச்சுங்கிறார் வால்மீகி. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா சீதைக்கு ராமனை காட்டிலும் சோகம் ஜாஸ்தியாக இருந்தது. என்ன அப்படின்னா ராமனுக்காவது சொல்கிறதுக்கு நாலு பேர் இருந்தா சுக்ரீவன் ஹனுமார்னு, இங்கே சீதைக்கு யார் இருக்கா சீதையோட சோகத்தெல்லாம் சொல்லிக்கிறதுக்கு, அதனால் இப்போ தான் சீதைக்கு ராமன் சோகத்துக்கு ஈக்குவலாக ஆச்சு அப்படிங்கிறார். சொன்ன உடனே சீதை சொல்கிறான், அமிர்தம் விஷசம்ஸ்பிருஷ்டம் துவயா வானர பாஷிதர், அமிர்தத்தை சொன்ன அமிர்தத்தை சாட்டா விஷத்தை சாட்டா எப்படி இருக்குமோ ஈக்குவலாக அப்படி இருக்குப்பா நீ பேசுறது அப்படின்னா. ஏன் அப்படின்னா
என் நாத்துக்காரர் என்னை பற்றி நினச்சிட்டுருக்காருன்றது கேட்குறச்சே அமிர்தம் மாதிரி இருக்குது, ஆனால் என்னை நினச்சி அவர் கஷ்டப்படுறாருன்றது விஷம் சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சீத்தை சொல்கிறா. சொன்ன உடனே அம்மா சொல்கிறார், கவலையப்படாதீங்கம்மா, நான் இங்கேருந்து கிளம்புற நாளி தான் மீட்டிங், நான் போயிட்டேன்னா அங்கே ராமர் அழிச்சுன்னு வந்துடுவேன் அப்படின்னார். அப்படின்ன உடனே நடுவுலேயே ஹனுமாருக்கு இன்னும் ஒன்று தோணித்து, என்னென்ன, இப்போ ஒரே நிமிஷம்மா உங்களை ராமர்கிட்ட போய் சேர்த்துடுறேன், ஏறி உக்காந்துக்கோங்க என் முதுகில், நான் உங்களை போய் சேர்த்துடுவேன் ராமர்கிட்ட, நீங்கள் இப்போயே ராமரை பார்த்துடலாம் அப்படிங்கிறார். சீதா உடனே கௌரவமாக இருக்கணுங்கிறதுக்காக உன்னால் முடியுமா அப்பான்னு முதல்ல கேட்குறான். யாருமே ஹனுமார்கிட்ட உன்னால் இந்த காரியம் முடியுமா, அசாத்திய சாதக சுவாமின் கிம் அசாத்தியம் தவப்பிரபோ அப்படின்னு கேட்குறோம் நம்மளாம். சீதை கேட்டுட்டா, அது எப்படி இருந்தது ஹனுமாருக்குன்னா, ஃபஸ்ட் டைம் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாராம் என்னென்ன உம்மால ஒன்று ஆகுமான்னு ஒருத்தர் கேட்பான்றதை ஃபஸ்ட் டைம் நவம் பரிபவங்கிறது கிண்டல் பண்ண மாதிரி இருந்தது ஹனுமாருக்கு. என்னடா இது, என்னை பார்த்து இப்படி கேட்குறாளே அப்படின்னு சொல்லி, அம்மா ஏதோ கொஞ்சம் இந்த ராமாயண உபன்யாசத்துக்காக இப்போ ஒழுங்காக இருக்கேன், மெட்ராஸில் என் கிட்டப்பே வேறேன்ற மாதிரி ஹனுமாருக்கு, நான் ஏதோ சன்னிதான விசேஷத்தினால இப்போது கையை கூப்பிண்டு இப்படி நின்றுட்டுருக்கேன் குள்ளமா, என்னோடய சொரூபமே வேறம்மா அப்படின்னு சொல்லி தத்தோ வர்த்தித்தும் ஆரேபே பெருசாக அப்படி வளர்ந்து காமிச்சாராம். காமிச்ச உடனே சீதை பார்த்து, ஆஹா உனக்கு இவ்வளோ பிரபாவம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும்ப்பா, ஆனால் என்ன பண்ணுறது நான் வரமாட்டேன் அப்படின்னாலும், ஏன் அப்படின்னா, இல்லை நீ கிளம்புறச்சே நைச்சின் போகிறச்சே ராட்சதாளெலாம் கூட சண்டை போடுவா, நீ அவளோட சண்டை போடுறத கான்சென்ட்ரேட் பண்ணி என்னை கீழே விட்டுட்டேன்னா நான் சமுத்திரத்தில் கீழே விழுந்துருவேன், ப்ளூ வேல் ஷார்க்கெல்லாம் என்னை சாப்பிட்ருவோம்ப்பா அப்படின்னாலும், அப்பவும் ஹனுமாருக்கு புரியல, இல்லை இல்லை என்னால் சண்டையும் போட முடியும் உங்களையும் பாதுகாப்பேன் அப்படின்னாலும், இல்லைப்பா அது இல்லை விஷயம், விஷயம் என்னென்னா நான் இன்னொருத்தர் உடம்பில் தொடக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய நியமம், அதனால் நான் அதை பரிபாலிச்சுட்டு வரேன், அதனால் ராமன் வந்து என்னை அழைச்சிட்டு போகிறது தான் தகும் அப்படின்னு உடனே ராமர் ஹனுமார் நினச்சிருக்க மாட்டார், நம்ம நினச்சிப்போம், அப்போ ராவணன் கூட தான் தொட்டு அழிச்சுட்டு போனோம், அப்போ அந்த நியமம்லாம் இல்லையான்னா ராவணன் பலாத்காரமாக அழிச்சுட்டு போனோம், இப்போ சீதா சீதா போகிறச்சே தானே இஷ்டப்பட்டு போனால் இந்த காரியம் நடக்காதுன்னு தெரிஞ்சு, அதனால் ராமன் வரட்டும்ப்பா, ராமரை போய் சீக்கிரம் அழைச்சிட்டு வா, அவர் வந்தாருன்னா இங்கே எல்லாம் சரியாயிடும், அவர் வந்து இங்கே ராவணனெல்லாம் கொன்று என்னை அழிச்சிட்டு போகிறது தான்ப்பா அவரோட பராக்கிரமத்துக்கு பெரிய விஷயமே தவிர, நீ அழிச்சிட்டு போயிட்டேன்னா அது நல்லாயிருக்காது அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே சீத்து சொல்கிறா, என்கிட்ட இந்த சூடாமணியை வாங்கிட்டு போப்பா, அது ராமர்கிட்ட கொடு, அது மட்டும் இல்லாமல் காட்டில் ஒரு விஷயம் நடந்தது என்ன அப்படின்னா, இந்த காக்காசுர விற்த்தாந்தம், காக்கா வந்து சீத்தையை கொத்திட்டு அதுக்காக ஒரு காக்காக்காக பிரம்மாஸ்திரம் எடுத்து போட்டார் என் பர்த்தா, இப்போ ஏற்பட்ட ராவணன் வந்து அபகரிச்சுன்னு போயிருக்கேன், அது அவருக்கு தெரியுமா தெரியலையா அதெல்லாம் போய் சொல்லி இதெல்லாம் ஞாபகப்படுத்த அவருக்கு அப்படின்னு சொல்கிறா. மனசிலாயாஸ்திரகான்னு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறா, என்னென்னா ஒரு நாள் சீதையும் ராமனும் விளையாடிட்டு இருந்தாளாம் காட்டில், விளையாடிட்டே இருக்கிறச்சே என்ன விளையாட்டு அப்படின்னா, மல்லிகை மாலையால் அப்படியே சுற்றி பாடலாம், மல்லிகையை நல்லா தொடுத்து வச்சுட்டு தலையில் வச்சுக்கலாமோ அது பண்ண மாட்டாளாம், ஏன்னா காட்டில் நிறைய மல்லிகை புஷ்பம் இருக்குது, அதனால் மாலையாக ஒரு மரத்தில் கயிறு கட்டுற மாதிரி ராமனை வச்சு கட்டிட்டாளாம், கட்டிட்டு இப்போ நீங்கள் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓடி வந்தா, ஓடி வந்து ஒரு மரத்தில் ஏதோ ஒரு பெரிய பழம் இருக்கேன்னு சொல்லி பழத்தோட கிளையோட குடும்பம்னு சொல்லி அந்த கிளையை பிடிச்சி இழுத்தா ஒரு குரங்கு குருன்னு தான், ஐயோ குரங்கோட வால் கடைசியில் அது, அந்த வாலை பிடிச்சி இழுத்தா அப்போ நான் ஓடி போய் ராமன் மேலேயே சாந்தி கட்டி பிடிச்சிருந்தேன் பயத்தில், அப்போ என்னோடய நெத்தி திலகம் அவரோட விசாலமான வக்ஷஸ்தலத்தில், ஏன்னா சீட்டு ஹைட்டு கம்மி, ஒரே ஹைட்டு இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் நம்மளோட நம்மளோட ஆத்துக்கார கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும், அது சீட்டை காமிக்கிறேன் இங்கே காமிச்சு, என்னோட நெத்தியில் இருந்த திலகம் ராமனுடைய வக்ஷஸ்தலத்தில் திருமார்பில் ஒட்டின்றது, அப்போ நான் கேட்டேன் என்னப்பா என்ன இது அண்ணா ரத்தம் மாதிரி இருக்கே, ஆனால் இல்லைல்லாம் இது ரத்தம் இல்லாமல் என்னோட விஜய யாத்திரைக்கு நீ இட்டிருக்க திலக்கம் அப்படின்னு பெருமாள் சொன்னார், இதை இதை ஞாபகப்படுத்து அவருக்கு அப்படின்னு சொல்லி சீத்தை சொன்னால். சொன்ன உடனே கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போப்பா ஹனுமார் அப்படிங்கிறா, ரெஸ்ட்டெல்லாம் கிடையாது நான் சீக்கிரம் கிளம்புறேன் அப்போ தான் ராமன் இங்கே சீக்கிரம் அழைச்சிட்டு வர முடியும் அப்படின்னா, அப்படின்னு உடனே பக்கத்தில் கிளம்பின உடனே என் பக்கத்தில் இருக்கிற இந்த இதெல்லாம் பார்த்த சைத்திய பிரசாதம்னு அதுக்கு பேர் அந்த கார்டனுக்கு, ராவணனுக்கு இப்போ நாம் என்ன பண்ணணும், சீதையை பார்த்தாச்சு வந்த காரியம் ஆகிடுது, ஆனால் ராவணனோட கொஞ்சம் பேசிட்டு போனோம், அவன்கிட்ட கொஞ்சம் விஷயத்தை சொல்லிட்டு போனோம் அப்படின்னு ஹனுமாருக்கு எண்ணம். சரி ராவணனை பார்க்கறது என்ன அவ்வளோ ஈஸி, என்ன ஒரு ஒரு கண்ட்ரியோட பிரைம் மினிஸ்டரையோ சீஃப் மினிஸ்டரையோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கணும், அலையணும், பல பேருக்கு லஞ்சம்லாம் கொடுக்கணும், அதனால் பார்க்கறது அவ்வளோ ஈஸி கிடையாதுன்னு நினச்சிட்டு என்ன பண்ணால் ராவணன் நம்மளை கூட்டு அனுப்புவானோ அந்த காரியத்தை பண்ணுவோம்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற தோப்பு வனம் காடு எல்லாத்தையும் உட்காந்து அழிச்சாரம், மரத்தெல்லாம் பிடுங்கி போட்டார், பிடுங்கி போட்டு ஒரு பெரிய தோரண வாயில், அந்த தோரண வாயிலேருந்து கத்தினாராம், ஜெயத்ததி பலோ ராமஹா லக்ஷ்மணஸ்த மகாபலா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் லக்ஷ்மண் ஜெய் சுக்ரீவ் அப்படின்னு கத்தினாராம். இவருக்கு ஜெய் போடுறதுக்கு ஆள் இல்லை, என்ன பண்ணிட்டாருன்னா தானே தனக்கு தானே ஜெய் ஹனுமான் அப்படின்னு அவரே சொல்லிட்டாராம். அப்படி சொல்லிட்ட உடனே இந்த ராட்சசாள்லாம் வந்தாலும் கிங்கர் ஆள்னு சில பேர், அவள் வந்தால் எல்லாரும் இன்கமிங்கே தவிர அவுட் கோயிங்கே கிடையாதுன்னு சில பேர் ஃபோன் இருக்கும், அந்த மாதிரி ராவணன் கிட்ட இந்த வரவாள்லாம் ஹனுமார்கிட்ட வரவான்னு பேர் தான் தவிர திருப்பி ராவணன் கிட்ட போனான்றதே கிடையாது, வரவாளுக்கெல்லாம் ஹனுமார் நல்ல அடியை கொடுத்து மேலே அனுப்பிச்சி விட்ருவேன் இந்த மாதிரி நடந்துகிட்டே இருந்தது.
அப்புறம் அடுத்த பஞ்ச சேனாபதிகள் வரா, அதுக்கப்புறம் சப்தமந்திரிகள் வரான்னு ராவணன் யாரா இது குரங்கு, ஏதோ குரங்கு சாதாரணமாக வந்து நம்ம லங்கையே அழிச்சின்னு இருக்கே என்ன இது அப்படின்னு தெரியாமல் ஒவ்வொருத்தரையும் அனுப்புகிறான். அதுக்கப்புறம் அக்ஷகுமாரன்னு தன்னோட பையனையும் அனுப்புகிறான். அந்த குரங்கை பிடிச்சின்னு வந்துரு இப்படியாது, இது யாருன்னு தெரியல, அவன் பார்த்தே ஆகணும் அப்படின்னு ராவணன் சொல்கிறான். சொன்ன உடனே அந்த அக்ஷகுமாரன் போனப்போ தான் இத்தனை நாளி அனுமார் விளையாடிண்டே இத்தனை பேரை கொண்டுட்டாரான், இப்போ தான் ஒரு வீரன் வந்திருக்கான்னு நினச்சி அவனோட சண்டை போடணும்னு சண்டை போட்டார், அவனும் செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் இந்திரஜித் கிளம்பி வரான், நான் போய் அந்த குரங்கை பிடிச்சின்னு வரேன்னு. இவனும் ராவணனோட பையன், இந்திரனையே ஜெயித்தவன்றதுனால அவனுக்கு இந்திரஜித்துன்னு பேர், அவன் பேர் மேகநாதன் பேர் அவனுக்கு. அவன் வரான், அவன் வரைச்சே ஹனுமார் பார்த்தார், இவனும் பெரிய வீரன் தான், இவனோடையும் சண்டை போடணும்னு சொல்லி அவன் அம்பா அடிக்கிறான். ஆனால் ஹனுமார் திடீர்னு காணாமல் போயிட்டாரான். எங்கே இப்படி சண்டை போடுறச்சே இப்படிலாம் போகக்கூடாது, நேராக ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறச்சே சண்டை போடணும், இவர் எங்கே காணுமே அப்படின்னு பார்த்தா, சரணாமந்தே சுவாசு பிச்சாச்சார மகாகபிஹி, எப்படி இருக்காருன்னா இந்த அம்புக்கு அம்பை வச்சு ஒரு கண்ணை வச்சு யானையை சுடலாம், கொசுவை சுட முடியாது. ஒரு கொசு ரூபத்தில் இருந்து அந்த அம்புக்கு நடுவிலே ட்ராவல் பண்ணாராம். ட்ராவல் பண்ணி எதிர்க்க இந்திரஜித்துக்கு எதிர்க்க வந்து பயமுத்தினாராம். பார்த்தார் இந்திரஜித்தால் இந்த குரங்க சாதாரண அஸ்திரத்தெல்லாம் போட்டு பிடிக்க முடியாது, பிரம்மாஸ்திரத்தை எடுப்போம், பிரம்மாஸ்திரத்தை எடுத்த ஹனுமாருக்கு தெரியும் பிரம்மாஸ்திரம் தன்னை ஒன்றும் பண்ணாது, ஆனால் மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக பிரம்மாஸ்திரத்தை வாங்கிட்ட. வாங்கிட்ட உடனே பிரம்மாஸ்திரத்துக்கு என்ன அப்படின்னா, பிரம்மாஸ்திரம் கட்டினா பிரம்மாஸ்திரம் மட்டும்தான் கட்டணும், போட்டு வேறு இன்னொரு அஸ்திரத்தினாலேயோ இதனால் கட்டினா அந்த பிரம்மாஸ்திரம் அவுந்து போயிடும். இந்த பக்கத்தில் இருந்த ராட்சதாள்லாம் ஆஹா பிரம்மாஸ்திரத்தினால கட்டியாச்சு, திருப்பி சணல் கயிறாக வச்சு கட்டித்தான் எல்லாம். உடனே இந்திர தள்ளி அடிச்சுனான், ஆஹா மக்கு ராட்சதாளாக வச்சுருக்கனே கூட, இப்போ பிரம்மாஸ்திரம் அவுந்து போச்சே, இந்த வானனை எப்போ வேணால் கிளம்பிடுவானே அப்படின்னு. ஆனால் அது வானனுக்கு தெரியல போல இருக்கு அப்படின்னு சொல்லி ராவணன் சபைக்கு அழிச்சிட்டு போகிறான். அழிச்சிட்டு போனச்சே ராவணன் ஆச்சரியமாக வர்ணிக்கிற வால்மீகி ஹனுமார் வாயிலேருந்து, ஏன்னா எதிரின்னா அவனை அவன் அவனோட பராக்கிரமம் இருந்தால் அதை சொல்லணுமா, அதை சொல்கிறார். சொன்ன உடனே ராவணன் கிட்டே பேச ஆரம்பிக்கிறார். ராவணன் கேட்குறான், யாருப்பா இது அப்படின்னு நினச்சிக்கிறான். அவன் நினச்சிட்ட உடனே இது கைலாசத்துலேருந்து வந்த நந்தி தான், நந்திகேஸ்வரர் போல இருக்கு இந்த ஹனுமார் அப்படின்னு நினச்சிக்கிறான். ஏன் அப்படின்னா முன்னாடி அவன் கைலாசத்துக்கு ரெகுலராக போயிட்டு இருப்பான், அவன் போய் சிவ தரிசனம் பண்ணுறதுக்கு. அப்போ ஒரு நாள் போகிறச்சே இந்த நந்தி தடுத்துட்டாரான், கொஞ்சம் வெயிட் பண்ணு, சிவனும் சீதையும் சிவனும் பார்வதியும் கொஞ்சம் தனியாக பேசிகிட்டு இருக்கா, இப்போ அலோவ் பண்ண மாட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் நாள் கழிச்சு தான் இருப்பேன். உடனே ராவணனுக்கும் வந்துடுச்சு, நீ யாரா என்னை தடுக்கிறதுக்கு, நந்திகேஸ்வரர் மாடு முகம் தானே அவருக்கு, அவரை பார்த்து நீ என்ன குரங்கு மாதிரி இருக்க, நீ என்னடா என்னை தடுக்கிறதுன்னு இது பண்ணிட்டாரான். நந்திகேஸ்வரருக்கும் வந்து குரங்குன்னா என்னை கிண்டல் பண்ணுற, ஒரு குரங்குனால தான் ஊருக்கே அழிவு வரும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சாபம் எனக்கு ஞாபகம் வந்துதான், கிமேஷ பகவான் நந்தி, நந்தி தான் வந்திருக்கு போல இருக்கு மாறு வேஷத்தில் குரங்கு வேஷத்தில்னு நினச்சானான். நினச்ச உடனே கேட்க சொல்கிறான், யாருன்னு கேளுன்னு சொல்லி தான் நேராக பேசினா பிரஸ்டீஜ் இஷ்யூ, அதனால் தான் நேராக பேசக்கூடாதுன்னு தன்னோட மந்திரியை வச்சு பேசுகிறான். அவன் கேட்டான், பயப்படாதப்பா நீ யார் தூத்தன், யமதூத்தனா வாயு தூத்தனா வருண தூத்தனா விஷ்ணு தூத்தனா யார் அப்படின்னு. ஹனுமார் சொன்னானா, நான் இப்போ சொன்னேன் அவள் தூத்தன்லாம் இல்லை, நான் ராமதூத்தன், யமதூத்தன் பின்னாடி வரப்போகிறான் கொஞ்ச நாளில், நான் இப்போ வரல, நான் ராமதூத்தன் வந்திருக்கேன். ஹனுமார் ராவணன்ட்ட பேசுகிறதே ஆச்சரியம், சீதையை ராமன் ஒருத்தன் ராமாயணத்துக்கு முதல்ல சொல்கிறேன் சொல்லி முடிச்சுட்டு, அப்பேற்பட்ட ராமனோட ஒய்ஃப் தேடின்னு தான் நாங்கள்லாம் அங்கே வந்திருக்கோம், அந்த ராமனோட ஒய்ஃப் சீதை உன் ஆற்றுல தெரிஞ்சாப்பா, நீ கடத்தின் வரலன்னு சொல்லலை, நீ கடத்தின் வந்திருக்கான்னு சொல்லலை ஹனுமார், உங்கள் ஆற்றுல நான் அவளை பார்க்க நேர்ந்ததுப்பா, அதனால் தெரியாதனமே அரோ எடுத்துன்னு வந்து வச்சிருக்கா போல இருக்கு சீதையை, உன் உங்கள் ஆற்றுல எடுத்துகிட்டு போய் கொடுத்துரு ராமர்கிட்ட அப்படின்னு பேசுகிறேன். அப்புறம் ராமனோட பிரபாவத்தை சொல்கிற, உனக்கு பிரபாவம் இருக்குப்பா ராவணா ஒத்துக்கிறேன், உன்னோட பிரபாவம் என்னென்னா மூணு லோகத்தையும் உன்னால் சம்ஹாரம் பண்ண முடியும், ஆனால் எங்கள் ராமனோட பிரபாவம் என்ன அப்படின்னா, புனரேவ ததாஸ்திரஷ்டும் சக்தோ ராமோ மகாயசா, உன்னால் அழிக்க தான் முடியும், ஆனால் அழிஞ்சது உள்ளது உள்ளபடி திருப்பி ராமரால் படைக்க முடியும், ராமருடைய பிரபாவம் சும்மா இல்லை. அதே மாதிரி பிரம்மா ஸ்வயம்பூ சதுரானுபவா, இல்லை எனக்கு பலம் ஜாஸ்தி, யார் யார் வருவா எனக்கு சப்போர்ட்டுக்கு அப்படின்னா, பிரம்மா ஒருவர் நீ ராவணா சொன்னால் அவராலையும் வேலைக்காகாது, இல்லை ருத்ரோ மகேந்திரா திரிபுராந்த கோவா, திரிபுர சிம்ஹாரம் பண்ண ருத்ரனே எனக்கு வருவார், நான் அவ்வளோ அவரோ பூஜை பண்ணிருக்கேன் அவர் எனக்கு சப்போர்ட்டு வருவார்னு, அவர் வந்தாலும் பிரயோஜனம் இல்லை, இல்லை இந்திரனையே ஜெயிச்சவன் தான் என் பையன், இந்திரன் எனக்கு சப்போர்ட்டு வருவான்னாலும் எப்போ ஏற்பட்டா வந்தாலும் சக்தோ ராமோ மகாயசாக, ராமன் முன்னாடி நிற்கிறதுக்கு ஒரு பயலுக்கு திராணி கிடையாது, அதனால் நீ தயவுசெய்து சீதையை கொடுத்துருன்னு சொல்லி ஹனுமார் சொல்கிறார். இவன் இவ்வளோ ராமாயணம்லாம் சொன்னால் அவனுக்கு பிடிக்காது, என்ன பண்ணார், இவனை கொல்லுடா அப்படின்னார். விபீஷணன் எழுந்தார், தூதனை வதம் பண்ணுறதுங்கிறது தப்பு, மேற்கொண்டு யுத்தம் நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, இவர் போனால் தான் யுத்தம் நடக்கும், அதனால் தூதனை வதம் பண்ணக்கூடாது அப்படின்னோடனே, சரி குரங்குக்கெல்லாம் வால் பிடிக்கும்னு சொன்னேனோ அந்த வாலில் தீ வைடான்னா, உடனே தீ வச்சா, வச்ச உடனே இவரும் காமிச்சுட்டே இருக்கார், வைப்பா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு, ஏன்னா அந்த சூடு எரியல. அப்போ அப்போ என்ன நினைக்கிறார், நம்மளாந்தான் நினச்சிப்போம் நம்மளுக்கு நெருப்பு சுடலைன்னா, ஆஹா அப்போ எனக்கே பிரபாவம் ஜாஸ்தி போல இருக்குன்னு நினச்சிப்போம்,
இப்போ ஹனுமான் சொல்கிறார், ராமரோட பிரபாவத்தினாலும் சீதையோட பிரபாவத்தினாலையும் எங்கப்பா வாயு அவருக்கு அக்னி க்ளோஸு, அதனால் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனை நம்ம சுடக்கூடாதுன்னு சொல்லி ஹனுமாருக்கு நம்மளுக்கு ஒன்றும் அக்னி சுடலை அப்படிங்கிறார் ஹனுமார். நம்மளுக்கு அக்னி ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கார், என்ன அப்படின்னா நம்மளுக்கு சுடலை, அதனால் நம்ம அக்னிக்கு எதான ஹெல்ப் பண்ணோன்னு சொல்லி இந்த மொத்த லங்கையையும் அக்னிக்கு நிவேதனம் பண்ணிவிடுவோம்னு சொல்லி மொத்தத்தையும் நெருப்பு வச்சார் ஹனுமார் லங்கைக்கு. லங்கைக்கு மொத்தம் ஒரு ஒரு ஆற்றுலையும் பார்த்து பார்த்து வைக்கிறாராம். ஒரு ஆள் மிஸ் ஆகிருந்ததுன்னா திருப்பி 10 அடி போயிட்டு திருப்பி வந்து வைக்கிறாரா, இது சரியாக பற்றிக்கலன்னு சொல்லி திருப்பி வச்சுட்டு போகிறாராம். நெருப்பை நெருப்பை வச்சு லங்கையே பஸ்மமாக எரியிறது. அப்போ உடனே அந்த சமயத்தில் ஹனுமார் எப்படி இருந்தான்னா, வால் அப்படி சுழற்றச்சே சுதர்சன ஜுவாலை, சஹசிர ஜுவாலையை சுதர்சன ஆழ்வார் இங்கே இருக்காரு, அவர் சுழட்டினார்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஹனுமார் இருந்தாருன்னு வால்மீகி சொல்கிறார். கிருதார்ச்சி மாலி வியராஜத ஆதித்ய இமாம்சு மாலி அப்படிங்கிறார். அது மட்டும் சொன்னதுக்கப்புறம் ஹனுமாரே ஐயோ கோவப்பட்டு நம்ம இந்த காரியத்தை பண்ணுறோம், நம்ம பண்ணது தப்புடா, கிருத்தோஹன்யாத் குருவனபி, கோபத்தில் எந்த காரியத்தை பண்ணால் கோபத்தினால நம்ம குருவையே நம்ம கொண்டுடுவோம்டா, கோபம்ன்றது அவ்வளோ பெரிய எதிரி, இப்போ நம்ம எரிச்சிட்டோமே சீத்தையும் அதே லங்கையில் தானே இருக்கா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறச்சவே வானத்துலேருந்து சில தேவர்கள்லாம் வந்தால் பார்ப்பா, இப்பேற்பட்ட மகா பதிவிரத்தையான இருக்கிற சீத்தை இருக்கிற இடத்த தவிர மீதியெல்லாம் எரியிறது, அப்போ ஏற்பட்ட பிரபாவம் சீத்தைக்கு உண்டுன்னு மேலே சில பேர் சொல்லினவுடனே அப்போவே கிளம்பியிருக்கணும் ஹனுமார், இல்லை இவன் யாரானா ஏடாகுடமாக வந்து சொல்லியிருப்பா, நம்ம ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி போய் சீதையை பார்க்குற. அம்மா வந்தது, காரியங்கள்லாம் முடிஞ்சுது, சீதையை உங்களை பார்த்தேன், லங்கையை எரித்தேன், முடிஞ்சிட்டு மேலே ட்ரெயினுக்கு டைம் ஆகிடுது, அதனால் நான் ராமரை பார்க்குறதுக்கு கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணிவிட்டு திருப்பி லங்கையிலேருந்து கிளம்பினார். கிளம்பின உடனே வரச்சேவே திருஷ்டா சீதா திருஷ்டா சீதா கண்டேன் சீதையின்னு சமுத்திர தீரத்தில் வந்து இறங்கினார். உடனே இவாள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்ட, ஆஹா ஹனுமார் காரியத்தை சாதிச்சுன்னு வந்துட்டார், நம்மளுக்கு இனிமேல் ஜெயம்தான் அப்படின்னு உடனே அங்கே தான் சொன்னான், இல்லை இல்லை நம்ம இப்போ நம்ம எல்லாமே சேர்ந்து போய் ராவணனை கொண்டுட்டு சீதை அடிச்சுன்னு வந்துடலாம் அப்படின்னு ஒரு உற்சாகத்தில் சொன்னான். ஹனுமார் சொன்ன இதெல்லாம் வேலைக்காகாது, நம்மளுக்கு இப்போ என்ன சொல்லியிருக்காரு ராமர் பிரபு என்ன சொல்லியிருக்காரோ அதை தான் நம்ம செய்யணும், சீதையை பார்த்துன்னு தான் சொல்லியிருக்கேன், நான் அதுக்கு மேலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரியம்லாம் பண்ணி வச்சுருக்கேன், இது போகும் இதை போய் முதல்ல ராமர்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொன்ன உடனே கிளம்பி போகிறார் ராமர்கிட்ட. போகிற வழியில் மதுவனம் அப்படின்னு ஒரு வனம், தேன் நிறைய இருக்குமா, வானராளுக்கு தேன் நிறைய பிடிக்கும் அப்படிங்கிறதுனால மதுன்னா தேனும்னு சொல்கிறா, இன்னொரு விஷயம்னு சொல்கிறா மது, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேட்டுன்னு போடுறாளே அந்த மதுவாக கூட இருக்கலாம். இவாள்லாம் பார்த்தா ஒரு ஒரு சக்ஸஸ் நடந்திருக்குன்னா சக்ஸஸ் பார்ட்டி எங்கே அப்படின்னு கேட்குறா மீதி பேர்லாம். அங்கே சொன்னாலாம் போய் சாப்பிடுங்க, என்ன வேணா என்ன வேணாலும் சாப்பிட்லாம் நான் பார்த்துக்கிறேன். அந்த மதுவனத்துக்கு காவலாக ததிமுக்கன்னு ஒருத்தன் இருக்கான், ததிமுக்கன்னா ததின்னா தயிர், தயிர் பிடிச்சவனே மதுவனத்துக்கு காவல் போட்டிருக்கான். ஏன்னா அவங்க அங்கேருந்தால் மதுவை சாப்பிட மாட்டாங்கிறது ஒரு, அதாவது எந்த மினிஸ்டரை எந்த இலாக்காவில் போடணும்னு வால்மீகி ராமாயணம் காட்டுறது. ஃபினான்ஸ் நிறைய தெரியுன்னா அவனை ஃபினான்ஸ் மினிஸ்டராக போட்டான்னா எப்படி சொத்த கணக்கு கருப்பு பணமாக ஆக்கலான்னு யோசிப்பான், அவனை போடக்கூடாது ஃபினான்ஸ் மினிஸ்டராக. அந்த மாதிரி இந்த மதுவனத்துக்கு ததிமுக்கனை காவலாக போட்டால் அவன் பார்த்தான், என்னடா இது கும்மாளை அடிக்கிறீங்களே அப்படின்னா, இல்லை இல்லை நீ அதெல்லாம் பேசாத அப்படின்னு சொன்னானே அவனை துரத்தி விட்டான். அவன் நேராக போய் சுக்ரீவன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணான், இந்த வானராள்லாம் கொஞ்சம் படுத்துறா, மதுவனத்தை பூந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கா, என்ன பண்ணான்னா ஒருத்தரும் அந்த மதுவை சாப்பிட்டுட்டு ஒருத்தன் முன்னாடி போய் பாடுறானா தரி நன் அப்படின்னு ஒருத்தன் போய் பாடுறானா, இன்னொருத்தன் பாடுறவன் முன்னாடி இன்னொருத்தன் போய் ஓன்னு அழறானா, இந்த மதுவோட வேலை அதெல்லாம், இன்னொருத்தன் போய் டான்ஸ் ஆடுறான், இன்னொருத்தன் புரண்டு புரண்டு அழறானா, என்னவோ பண்ணிகிட்டு இருக்கா இவ்வளோ, காயந்தி கேச்சுது பிரகசந்தி கேச்சுதுன்னு வால்மீகி சொல்கிறார். இதெல்லாம் இதெல்லாமும் எனக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்காரு, அவர் அவருக்கு என்ன வேலை ரெக்கார்ட் பண்ணுறது, எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணணும் அது சொல்கிறார். சொல்லி முடிச்சோம்னா சுக்ரீவன் சொல்கிறானா, அந்த ததிமுக்கன்ட்ட அவனை அவளெல்லாம் நான் வர சொன்னேன்னு சொல்லு அப்படின்னு உடனே இந்த ததிமுக்கன் திரும்பி வந்து சொன்னான், ராஜா கூப்பிட்றாரு உங்கள்லாம் அப்படின்னோடனே எல்லாம் அலர்ட் ஆகிட்டான், எல்லாம் இதெல்லாம் சாப்பிட்டதெல்லாம் தெளிஞ்சிடுது ஒரு க்ஷணத்தில். உடனே போகிறா, அப்போ ஹனுமார் ஹனுமார் தான் ஹனுமார் தான் காரியத்தை சாதிச்சது, அவர் வாசலில் நின்றுட்டு தேவுடு காத்துட்டுருக்கார் இவாளுக்கெல்லாம், அவர் ஒன்றும் தன்னோட பெருமையை, அதாவது தான் தான் என்ன காரியம் பண்ணாலும் அடுத்தவா அடுத்தவா பண்ணட்டும், அந்த காரியம் என்ஜாய் பண்ணுறது, மற்றவா பண்ணிக்கிட்டோம் நான் என்ஜாய் பண்ணக்கூடாது, நம்மளோட காரியம் இது அப்படின்னு இருக்கிறவரா ஹனுமார். சுக்ரீவன் இந்த ததிமுகன்ட்ட பேசுகிறச்சே லக்ஷ்மணன் பார்த்தானா, என்னதோ ரெண்டு பேரும் குறை குறைன்னு பேசிக்கிறீங்க என்ன விஷயம் அப்படின்னா, இல்லை இல்லை வானராள் சவுத் டைரக்ஷனில் போன வானராள்லாம் கொஞ்சம் கூத்தடிச்சுட்டு இருக்காளாம் அப்படின்ன உடனே சொல்லிட்டார் சுக்ரீவனே, சொல்லிட்டார் இந்த பயலக காரியத்தை சாதிக்காத இந்த கொண்டாட்டம்லாம் பண்ண மாட்டானுங்க, அதனால் இது காரியத்தை சாதிச்சிருப்பா, அப்பவும் காதி காரியத்தை சாதிச்சது என் நச்சான்யான ஹனுமத ஹனுமார் தான் பார்த்துருப்பேன், கூத்தடிக்கிறதுலாம் இந்த பயலுக அப்படின்னு சொல்லி இவாள்லாம் வர வந்த உடனேவே எல்லாரும் கும்பலாக திருஷ்டா சீதா திருஷ்டா சீதான்னு ராமன் முன்னாடி சொல்கிறான், கண்டேன் சீதையே கண்டேன் சீதையேன்னு. ஆஹா கண்டேன் சீதேன்னு உடனே ராமனுக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படிப்பா இருக்கா சீதா சொல்லுங்க பான்னே எல்லாம் பேங்கிறது, ஒன்றுக்கும் தெரியாது சீதை எப்படி இருப்பான்னு யாருக்கு தெரியும், ஹனுமானுக்கு தான் தெரியும். எல்லாம் வந்து முடிச்சு முடிச்சு ஹனுமான கடாடி ஹனுமான கடாடி ஹனுமான்
அவர் பின்னாடி நின்றுட்டிருக்கார். எல்லாத்தையும் பண்ணவர் அவர் முன்னாடி போக வேண்டியது இருக்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு காரியம் பண்ணுறோம்னா நம்ம முன்னாடி போய் மாலையை போட்டுக்கூடாது. பின்னாடி நின்று பெருமாளை சேவிக்கணும்ன்றது ஹனுமார் காட்டுறார். பின்னாடி நின்றாரான் சோதயந்தி ஹனுமந்தம் சீதாவிருத்தாந்த கோவிந்தம். எல்லாருடைய ஹனுமான் முன்னாடி அனுப்புற நீ போய் நிற்கிறச்சா அப்படின்னு ஒரு ஹனுமான் முன்னாடி கூட்டாராம். கூப்பிட்டு ஹனுமார்கிட்ட பெருமாள் கேட்குறாரு எப்படி பார்த்தா சீதான்னு. உடனே ஹனுமார் பேசவே இல்லையா. முதல்ல என்ன பண்ணார்னா சீதை இருக்கிற திசையை நோக்கி நமஸ்காரம் பண்ணாராம். ராமர் முன்னாடியே சீதை இருக்கிற திக்கை நோக்கி சேவிச்சாராம். பிரணம்ய சிரசாதேவியை சீதாயை தாம் திசம் பிரதி அப்படின்னு சொல்லி சீதை இருக்கிற திசையை நோக்கி சேவிச்சதுலேருந்தே கண்டேன் கற்பினுக்கு அணியை அப்படின்னு சொல்லி கம்பன். கற்பு அப்படின்னு ஒன்று இருக்குன்னா அதுக்கு அலங்காரம் சீதையும். அப்போ ஏற்பட்ட சீதையை நான் பார்த்தேன். அவன் பார்த்தது மட்டும் இல்லாமல் சீதைக்கு இந்த நடந்த சுந்தரகாண்டத்தையே ராமர் முன்னாடி ஒரு வாட்டி சொல்கிறார். நம்மளுக்கு டைம் இல்லைங்கிறதுனால நம்ம ஓடுறோம். அதெல்லாம் சொல்லி முடித்தோன்னா சீதை இந்த சூடாமணியை கொடுத்தான்னு சொல்லி சூடாமணியை கொடுக்குற. கொடுத்த உடனே ராமருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனந்த கண்ணீர் விடுறாராம். ராமர் விட்ட உடனே சொல்கிறாராம் எதைவ தேனுகோ ஸ்ரவதி ஸ்னேகாது வத்சசிய வத்சலா. எப்படி பிறந்த கண்ணு குட்டிக்கு அம்மா மாடு பாலை சுரக்குமோ அந்த மாதிரி இந்த மணியை பார்த்தோன்னே கண்ணிலேருந்து கண்ணீர் சுரக்கிறதுப்பா. இது வந்து பிராப்தாம் தாமிவ சிந்தையே. சீதை என்ன நினச்சா ராமர்கிட்டேருந்து மோதிரம் வந்ததுன்னு ராமனே அடைஞ்சா மாதிரி சந்தோஷப்பட்டாலோ இல்லையோ. ராமரும் அப்படிதான். ராமர்கிட்டேருந்து சீதைக்கிட்டேருந்து சூடாமணி வந்திருக்குன்னு உடனே அதை சூடாமணியாக பார்க்கலையா. பிராப்தாம் தாமிவ சிந்தையே சீதையே நம்மளுக்கு வந்துட்டான்ற மாதிரி ராமரும் ஆனந்தப்பட்டார். ஆனந்தப்பட்டு சீதா சமுத்திரத்திலேருந்து உழுந்து எழுந்த ராமர் இப்போ அடுத்தது ஹனுமத் சமுத்திரம் அப்படின்னு பெரிய சமுத்திரம். இந்த காரியம் யாரால பண்ண முடியுமா? அப்போ ஏற்பட்ட காரியத்தை ஹனுமார் பண்ணியிருக்காருன்னு உடனே ஹனுமார்கிட்ட சொல்கிறார் என்கிட்ட இப்போ ராஜ்யம் எதுவும் இல்லை. கிஷ்கிந்தா ராஜ்யத்தை சுக்ரீவனை கொடுத்துட்டேன். மேலே உனக்கு எந்த ராஜ்யத்தை கொடுத்தாலும் உன்னோட பக்திக்கு அது தகாது. உன் பக்தி அதையும் மிஞ்சி இருக்குது அப்படின்னு சொல்லி தானே ஹனுமாரை போய் கட்டி பிடிச்சிட்டாராம். ஏஷ சர்வஸ்வ பூதோஸ்து பரிஷ்வங்கோ ஹனுமதா மயா காலம் மம் பிராபிய தத்தஸ்தாஸ்ய மகாத்மனா அப்படின்னு சொல்லி ஹனுமாரும் ராமர் இப்படி பின்னாடி கட்டி பிடிச்சிட்டாராம். அதுலேருந்து என்ன தெரியறதுன்னா ஹனுமார் கைக்குள்ளே தான் ராமரே இருக்காருன்னு. நாம் ராமரை சேவிக்கிறோமோ இல்லையோ ஹனுமாரை சேவிச்சாலே ராமரோட அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறது சுந்தரமான சுந்தரகாண்டம். இதோட முடியறது மேலே நாளைக்கு விபீஷண சரணாகதின்னு. விபீஷண சரணாகதிங்கிறது பெரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ராமசேத்து ராமசேத்துவை பற்றி நாளைக்கு பெரிய பாலிடிக்ஸ்லாம் நடக்கும். எல்லாரும் இந்த பாலிடிக்ஸ் கேட்கறதுக்காகவான வரணும். ராமாயணம் கேட்குறீங்களோ இல்லையோ பாலிடிக்ஸ் கேட்கறதுக்காக வரணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். ஜானகீகாந்த ஸ்மரணம். ஜெய் போலோ வீரதீர சூர ஹனுமான்ஜிக்கு. கவிதார்க்கு சிந்தே வெங்கடேசாந்த குரவே நமஹா.